So, Record. okay. Warm welcome for today's நரசிம்ம சதுர்த்தசி ஸ்பெஷல் கிளாஸ். நம்ம இன்னைக்கு வந்து 7வது கேண்டோல 9வது அத்தியாயம் பார்க்க போறோம். ஏன் இந்த 9வது அத்தியாயம் செலக்ட் பண்ணியிருக்கேன்னா, எங்க பிரகலாத மகாராஜா வந்து ஸ்துதியை வந்து பாடுறார். ஓகேங்களா? ஏன்னா நரசிம்மர் வந்து பாத்தீங்கன்னா ஹிரண்ய கசிப்பு கொன்னுட்டு ரொம்ப கோவமா இருப்பார். ஓகேங்களா? அப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரு சொன்னாலும் போவே மாட்டாங்க இது அவங்க கிட்ட. டவுன்லோட் பண்ணி கொடுத்தா பாபு வந்தோன்னா அந்த இவங்க என்னோட பேர் சொல்லி யாரும் வந்து போவே மாட்டாங்க. பிரம்மா, நாரதர், சிவன், ஈவன் லக்ஷ்மி தேவி கூட அங்க போக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயம் இருக்கும். ஓகேவா? நான்லாம் இந்த மாதிரி ரூபத்தை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. அதனால யாரும் அங்க வந்து போக மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து நாரதர் சொல்றார், பிரம்மா சொல்றார், பிரகலாதா நீ போப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு போய் ஸ்துதி பண்றாரு. ஸ்துதி பண்ண பிறகு நரசிம்மர் வந்து சமாதானம் ஆகுறார். எப்படி வந்து ஒரு சிங்கக்குட்டி சிங்கத்தை பார்த்துட்டு பயப்படாது இல்லையா, அது மாதிரி இவர் போறார். பக்தனுக்கு வந்து கடவுள் தான் முக்கியம். அவர் எந்த ரூபத்துல வர்றாரு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவர் வந்து சமாதானம் ஆறாரு. உம் அதுதான் வந்து இந்த பிரகலாத ஸ்துதி. இன்னைக்கு தான் அவதாரம் பண்ணாரு இல்லையா, அவரை சாந்தப்படுத்தினாரு. நம்மளும் வந்து நம்ம வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள், நமக்கு அவ்வளவு அளவுக்கு ஞானம் அறிவு இல்லை. ஈவன் பிரகலாதா கூட பாத்தீங்கன்னா அசுர குலத்துல பிறந்தார். பட் வந்து அவர் போய் பாதத்துல விழும்போது நரசிம்மர் வந்து கருணையா அவர்களுடைய தாமரை கையை வந்து அவர் தலை மேல வைப்பார். அதனால அவருக்கு நிறைய ஞானம் வந்து பாடல்கள் வந்து அந்த ஸ்துதி வந்து பண்றார். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்துதி நாமும் மனசு பூர்வமா நரசிம்மருக்கு நம்ம செலுத்தலாம். ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. இந்த வாய்ப்புக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுட்டு பகவான் கிருஷ்ணருக்கும் ஆச்சாரியருக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம், நம்ம இதை நல்லா புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது. தெரியுதா? ம். என்ன தெரியுது சொல்லுங்க. பார்க்குறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे।
ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். ஸோ யார் யார் கையில எல்லாம் வந்து 7வது கேண்டோ இருக்குதோ அவங்க எடுத்து வச்சுக்கோங்க. 7வது கேண்டோல 9வது அத்தியாயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது பிரகலாதோடைய ஸ்துதி. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம் வரப்போகுது. எப்போ வந்து நரசிம்மர் தோன்றின டைம் வரப்போகுது. அந்த சமயத்துக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்து பிரகலாத ஸ்துதியை முடிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்துல வந்து 55 ஸ்லோகங்கள் இருக்கு. ஓகே, முதல் 8 ஸ்லோகத்தை விட்டுட்டா கூட ஆஹ், நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு நம்ம பண்றதுக்கு. அதனால கொஞ்சம் எல்லாரும் நம்ம டைம் எனர்ஜி எல்லாம் இங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 9 தான் படிச்சுன்னு இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, சூப்பர். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க நம்ம 8 நான் சொல்ற அந்த ஸ்லோகத்துல இருந்து நீங்க படிங்க. இப்ப நான் இதெல்லாம் சொல்லி முடிச்சிடுறேன். ஓகேங்களா? நல்லது. இந்த நாரதர் முனி வந்து சொல்றார், இந்த தேவதேவர்களுடைய தலைவர் யாரு? பிரம்மா, சிவன், அப்புறம் இதர தேவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஓகே. ஆனா இங்க பகவான் நரசிம்மர் வந்து ரொம்ப கோவமா இருக்கிறாங்க. ஓகேவா? அங்க போறதுக்கு வந்து பயப்படுறாங்க. ஓகே. அதாவது ஒவ்வொரு பக்தர்களுக்குள்ள வந்து கோவன்றது வந்து எந்த இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்ணணும்னா அசுரர்களை வந்து அழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க நரோத்தம தாச சொல்றார். நம்ம கிட்ட இல்லாத தேவையில்லாத விஷயங்கள் என்னென்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தர்கிட்டயும் காம, குரோத, லோப, மோக, மத, மத்சரிய, இந்த 6 விஷயங்கள் வந்து நம்ம எடுத்துடணும். இது நம்ம ஏதாவது இருந்துச்சுன்னா அது கடவுளுடைய சேவையில தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இப்போ வந்து பகவான் நரசிம்மர் வந்து ரொம்ப கோவமா இருக்கார். ஓகே. அதனால தேவதேவர்கள், ஈவன் லக்ஷ்மி தாய் கூட அவங்க கிட்ட போக மாட்டேன்றாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது 2வது ஸ்லோகத்துல பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி கிட்ட கேட்குறாங்க, அம்மா நீ போமா, நீ அவங்க ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்ற. அச்சச்சோ, நான் இது மாதிரி இந்த ரூபத்தை நான் என்னைக்குமே பார்த்ததே இல்லை. அவர்கிட்ட இவ்வளோ அளவுக்கு கோவமா பயமா இருக்குது எனக்கு. நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபார்ம், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லீலா சக்தி. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான அவதாரம் எடுக்கிறாருன்றது நமக்கு தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஒரு அவதாரம். ஓகே. ஸோ பிரகலாதனுக்கோசம் இந்த அவதாரம் எடுத்தார். ஓகேங்களா? ஸோ அங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து 2 பேரையும் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ லக்ஷ்மி தாய் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், அவங்க கடவுளுடைய திருமார்புல இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நித்தியமா அவங்க வந்து கடவுளுக்கு பாத சேவனம் செஞ்சுட்டே இருக்காங்க இல்லையா? பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரகலாத வந்து பாத்தீங்கன்னா தைரியமா போறாரு. ஸோ அவங்களுக்குன்னா இவர் வந்து ரொம்ப ஸ்பெஷல். பிரகலாத வந்து ரொம்ப ஸ்பெஷல். இங்க யோசிச்சு பாருங்க, பிரம்மா, சிவன், நாரதர் எல்லாம் எவ்வளவு அளவுக்கு பெரியவர் இல்லையா? இவர் வந்து சின்ன பையன், 5 வயசு பையன் இல்லையா? எவ்வளவு அளவுக்கு அதிர்ஷ்டம் இல்லையா? சோ அதுக்கு அடுத்தது இவர் பாத்தீங்கன்னா 12 மகாஜன்ல ஒரு மகாஜன். இவர் பிரகலாதர். அப்புறம் வந்து பிரம்மா பாக்குறார், அதாவது படைப்பின் தலை, இவர் தானே சிருஷ்டிகர்த்தா. ஆஹ் அவரு கேக்குறார், அதாவது அப்பா, நீ என்ன பண்ணு, நீ போ அப்படின்னு சொல்றார். ஏன்னா நரசிம்மர் வந்து உனக்கோசம் தான் அவதாரம் எடுத்திருக்காரு. அதனால அவர் ரொம்ப கோவமா இருக்காரு, உன்னோட அப்பாவை கொன்னதுனால. நீ போயிட்டு அவரை வந்து சமாதானப்படுத்துன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா அனுப்பிச்சு விடுறாரு அவரை. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாரதர் முனி அது கூட சேர்ந்துக்கிறார். போப்பா, நீ வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா சொன்னபடி நீ ஒரு குட்டி பையன், நீ போ. நீ அது இல்லாம ஒரு தூய பக்தன், எக்ஸால்டட் டிவோட்டிஸ். ஓகே. நீ போயிட்டு அவரை வந்து அவர்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இந்த 2 பேர் சொன்னதை கேட்டுட்டும் பிரகலாத மகாராஜா எவ்வளவு அளவுக்கு பவ்யமா தன்னுடைய 2 கைகளை வந்து மடிச்சுக்கிட்டு அவர் பாதத்துல விழுந்து நமஸ்காரம் பண்றார். ஓகேங்களா? சோ நம்ம யாருமே காலில் யாராவது விழுந்தாங்கன்னா என்ன பண்ணுவோம்? தூக்கி பிடிப்போம் இல்லையா? அப்ப தூக்கி எழும்போது கடவுள் தன்னுடைய தாமரை கை, திருக்கைய வந்து பிரகலாத மேல வைக்கிறார். ஓகேங்களா? பிரகலாத மேல வச்ச உடனே அவனுக்கு இருக்கக்கூடிய அஜ்ஞானம் எல்லாம் போயிடுது. ஓகேங்களா? அஜ்ஞானம் எல்லாம் போனவருக்கு ஞானம் நிறைய வருது. ஓகே. ஸோ அதனால தான் இந்த ஸ்துதியை பண்றார். ஓகே. ஸோ
இங்க இருக்கு பாருங்க. பை டச் ஆஃப் லார்ட் நரசிம்மாஸ் ஹேண்ட். ஓகே, பிரகலாதனுக்கு வந்து அவனுக்கிட்ட இருக்கிற இந்த பௌதீக கலங்கங்கள் எல்லாமே போயிடுது. அவன் வந்து உள்ளத்துல வந்து தூய்மை அடைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இமீடியட்டா அவர் எந்த நிலையில இருக்காங்க? இந்த பௌதீக நிலையில இல்ல, டிரான்ஸ்டென்டல் ஸ்டேஜ்ல இருக்கிறாரு. ஓகேங்களா? டிரான்ஸ்டென்டல் ஸ்டேஜ்ல இருக்காரு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருதயத்துல ஃபுல்லா வந்து அன்பு தான் இருக்கு இல்லையா? அன்பு, கண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த கண்ணீர் வருது. ஸோ அவர் வந்து ஃபுல்லா அந்த தாமரை திருவடியில உருகி இருக்கிறார். ஓகே, பக்தர்களுக்கு எங்க போய் பயம் இருக்க போகுது இல்லையா? பக்தர்களுக்கு எப்பயுமே இங்க வந்து பயம் இருக்காது. ஓகே, ஸோ ஃபுல்லி அப்சார்ட் இன் லோட்டஸ் ஃபீட் ஆஃப் நரசிம்மா. ஓகேங்களா? ஆ இப்ப வந்து பிரகலாதன், இப்ப நம்ம எல்லாரும் இந்த மனோபாவத்துக்கு வரணும். எல்லாரும் உங்க மனசை வந்து இப்போ இப்ப நம்ம இமேஜின் பண்ணிக்கணும். நம்மள கூட நரசிம்மர் தொட்டாரு, நமக்கு வந்து அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம கேள்வி கேட்கவே தேவையில்லை. நம்ம வந்து கடவுளுடைய தாமரை திருவடியில எப்படி பிரகலாத சரணடைஞ்சாரோ நம்மளும் சரணடையலாம். நம்ம கூட பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல அசுரர்கள் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா அசுர குலத்திலே பிறந்ததுனால அவருக்கு அவ்வளவு அளவுக்கு பவ்யம், பக்தி. நாரதர் முனி வந்து அவர் குருவா கிடைச்சாரு. நம்மளும் நரசிம்மர் கிட்ட பாதத்துல விழுந்து நமஸ்காரம் வாங்கிக்கலாம். அப்போ வந்து நம்ம இருதயம், எண்ணங்கள்லாம் தூய்மை அடையும். அப்படி ஆகும்போது அவருடைய மனசு எப்படி பிரகலாதா வந்து தன்னுடைய மனசை வந்து ஃபுல்லா நரசிம்மர் மேல வச்சாரோ அது மாதிரி நம்மளும் இந்த ஸ்துதி முடியிற வரையும் நம்ம வந்து நரசிம்மர் மேல வந்து ஃபுல் அட்டென்ஷனா வந்து நம்ம இந்த ப்ரேயர் பண்ணி கேட்கலாம் நம்ம. ஸோ இதுல வந்து நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஸோ இது பிறகு அவர் வந்து பாத்தீங்கன்னா தழுத்தழுத்த குரல்ல வந்து இந்த பிரார்த்தனைகளை முன் வைக்கிறாரு. ஓகே, ஸோ வித் ஃபிக்ஸடு மைண்ட். நம்மளும் வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் நமக்கு இந்த டைம்ல. அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வித்துட்டு மனசை ஒருமுகைப்படுத்தி அவர் மேல வச்சு நம்மளும் அவரோட சேர்ந்துட்டு இதை பண்ணலாம். சரிங்களா? ஸோ இங்க வந்து ஸ்லோகம் மாத்திரம் படிங்க. ஸோ 8வது ஸ்லோகத்துல இருந்து தான் பிரகலாதா அவருடைய ஸ்லோகத்தை வந்து ஸ்துதிய ஆரம்பிக்கிறார். ஓகேங்களா? யாராவது ஒருத்தங்க ஸ்லோகம் மாத்திரம் வாசிங்க 8வது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாரும் வாசிக்கலீங்களா? ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ब्रह्मादय सुरगणमुनयो अथ सिद्धः सत्त्वै कथानगतयो वचसं प्रवाहै नारादितुं पुरुगुणैरधुनापि पिप्रुः किं तोस्तुं हर्हति समे हरिरुग्रत जाते. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பிரார்த்தனையில பாத்தீங்கன்னா இங்க வந்து எஸ்பெஷலி இந்த ஸ்லோகத்துல அவர் சொல்றது வந்து மூட் ஆஃப் வைஷ்ணவா, ஒரு வைஷ்ணவருடைய மனோநிலை எப்படி இருக்கும்ன்றத வந்து இங்க சொல்றாரு. பாருங்க எவ்வளவு அளவுக்கு பவ்யமா இருக்காரு. பிரகலாத் மகாராஜா சொல்றாரு, பாருப்பா நான் வந்து கீழ் குடும்பத்துல பிறந்திருக்கேன், அதாவது அசுர குடும்பத்துல பிறந்திருக்கேன். எனக்கு போய் என்ன அறிவு இருக்க போது இதை போய் பண்றதுக்கு? என்னால வந்து உங்களை போற்றி புகழ்ந்து பாடுற அளவுக்கு என் கையில எந்த ஒரு ஞானமே இல்லை. இங்க பாத்தீங்கன்னா எனக்குன்னா பெரிய பெரிய தேவர்கள், அவங்க யார் தலைமையில இருக்காங்க? பிரம்மா இருக்காங்க, அப்புறம் ரிஷி முனிவர்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த மூட்ல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சத்வ குணத்துல இருக்காங்க. நான் வந்து அசுர குலத்துல பிறந்ததுனால நான் தமோ குணத்துல இருக்கேன், ரஜோ குணத்துல இருக்கிறேன். எனக்கு எப்படி கடவுளை பத்தி பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். நான் வந்து எனக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை, ஐம் நாட் அட் ஆல் குவாலிஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். இந்த ஹம்பிள்னஸ் தான் வேணும் ஒரு வைஷ்ணவுக்கு. ஓகேவா? ஸோ வைஷ்ணவன் வந்து பாத்தீங்கன்னா பர்பட்ல வந்து ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஸோ இங்க வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க. ஆஹ் இங்க வந்து கடவுளுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு. பட் அவர் வந்து தன்னை பாருங்க எவ்வளவு அளவுக்கு தாழ்த்தி வச்சுக்கிறார்.
ஓகேங்களா. அதுதான் வந்து கிருஷ்ணதாச கவிராஜர் கோஸ்வாமி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து சைத்தன்ய சரித்திராமிர்த புக்கை வந்து எழுதுறாரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அந்த மலத்துல இருக்கிற புழுவை விட ரொம்ப கீழானவன். நான் வந்து ரொம்ப பாவப்பட்டேன். எவனை காட்டிலும் ஜகாய் மதை, அவங்க வந்து 2 பேர் வந்து பிராமணர்கள், நம்ம தெரியும் அந்த ஸ்டோரி இல்லையா. அவங்கள 2 பேரை காட்டிலும் நான் வந்து ரொம்ப ரொம்ப தாழ்ந்தவன். அப்புறம் மலத்துல இருக்க கூட புழுவை விட நான் கீழ்நிலையானவன் சொல்லிட்டு சொல்றார். அதுதான் வந்து சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி லீலையில ஸ்லோகம் இருக்கு. ஜகாய் மதை ஹைதே முனி சே பாப பாபிஷ்ட புரிஷேர கிதே ஹைதே முனிஷே லகிஸ்தா அப்படின்னு சொல்றார். ஸோ அவங்கள விட நான் கீழானவன் சொல்லிட்டு ஒரு, இது எதுக்கு இங்க பிரபுபாதா சொல்றாருன்னா, ஒரு புக்கை எழுதுறார். சைத்தன்ய மகாபிரபு யாரு? சாட்சாத் பகவான் கிருஷ்ணர். அவரை பத்தி அவருடைய சரித்திரத்தை எழுதுறாரு. அவர் வந்து தன்னை எவ்வளவு அளவுக்கு கீழே வச்சுக்கிறார். இதுதான் வைஷ்ணவருடைய குவாலிட்டி. ஓகேவா. நமக்கு ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா நம்ம தாட்புட் ராஜா மாதிரி எகிறோம் இல்லைங்களா. அங்க வந்து அவங்களோட ஹம்பிள்னஸ் தெரியுது. அந்த ஹம்பிள்னஸ் இந்த தூய பக்தர்கள் கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். ஓகேங்களா. ஸோ பிரகலாதரும் என்ன சொல்றாரு, நான் எனக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை கடவுளே, உங்களுக்கு வந்து பிரார்த்தனை பண்றதுக்காக அன்குவாலிஃபைட் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா. ஸோ இதுதான் மகாஜனங்களுடைய மனோநிலை. ஓகே. ஸோ ஈவன் சைத்தன்ய சரிதாமிரத்துல வந்து மகாபிரபு என்ன சொல்றாரு, சிஷ்டாஷ்டகம் இருக்கு இல்லையா. திருநாதபி சுனேச்சேன தரோரபி சகிஷுன அமானீன மானதேன கீர்த்தனேய சதாஹரி. அதாவது என்ன சொல்றாரு, இங்க வந்து பாத்தீங்கன்னா புல்லு, நம்ம வந்து புல்ல மெரிச்சோன்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆகும், அது ஏதாவது சண்டை போடுதா? ஒன்றும் பண்ணாது. கொஞ்ச நேரத்துல அது எழுந்து நின்னுக்கும். அதே மாதிரி மரத்தை வந்து உளியால அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏதாவது பேசுமா? பொறுமையா இருக்கும், சகிப்புத்தன்மை இருக்கும். அது மாதிரி பணிவாவும் சகிப்புத்தன்மையும் நமக்கு இருக்கணும். அப்புறம் வந்து நம்ம எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். யார்கிட்ட இருந்தும் நம்ம வந்து மரியாதை எதிர்பார்க்கவே கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா. பொறுமை, சகிப்புத்தன்மை, மரியாதை எல்லாருக்கும் கொடுக்கணும். நம்ம யாருக்கிட்டையும் இருந்து எதிர்பார்க்க கூடாது அப்படின்றத அவர் சொல்றார். ஓகேங்களா. அதை வந்து நம்ம வாழ்க்கையில நம்மளும் வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஆ 9வது ஸ்லோகம் படிங்க பிரபு. மாதாஜி யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. இந்த ஜகாய் மாதாக்கு அடுத்தது வருது இது. 9வது ஸ்லோகம். ஒன்பதுதான் ஒன்பதுதான். மன்னியே மன்னியே தனாபிஜன ரூபதவ ஸ்ருதர்ஷிஸ் தேஜ பிரபாவ பல பௌஷ புதிதி யோகா நாரா நாராதனயாய நாராதனாய ஈ பவந்தி பரஸ்ய பும்சோ பக்தயா துஷேஷ பகவான் கஜ யூதபாயா. ஹரே பிரகலாத மகாராஜன் தொடர்ந்து கூறினார், ஒருவன் செல்வம், குடியிருப்பு, பிறப்பு, அழகு, தவம், கல்வி, ஆற்றல், காந்தி காந்தி செல்வாக்கு, தேகபலம், முயற்சி, புத்தி, யோக சக்தி ஆகிய தகுதியெல்லாம் பெற்றிருக்கக்கூடும் என்றாலும் அவை அனைத்தினாலும் கூட பரமபுருஷை அவனால் திருப்திப்படுத்த முடியாது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் பக்தி தொண்டின் மூலம் பகவானை ஒருவனால் திருப்திப்படுத்த முடியும். இந்த பக்தியால் அல்லவா பகவான் கஜேந்திரனிடம் திருப்தி அடைந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து எப்படி திருப்திப்படுத்தலாம், இந்த வருஷத்துல வந்து போன வருஷத்துல மூட் ஆஃப் வைஷ்ணவா. ஸோ நம்ம மூடு எப்படி இருக்கணும் பக்தி பண்ணும்போதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குவாலிட்டி, நமக்குள்ள ஒரு குவாலிட்டி இருக்கணும். அது என்னன்னு இங்க சொல்லலாம். அதாவது இந்த பௌதீக உலகத்துலன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய செல்வ வளங்கள் இருக்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா உயர் குடும்பத்துல பிறந்திருக்கலாம், நம்ம தான் ரொம்ப அழகா இருக்கலாம், எல்லா தானம் தவங்கள் பண்ணியிருக்கலாம், நம்ம கையில வந்து எல்லா விதமான டிகிரிகள் இருக்கலாம் இல்லையா. ஸோ உடல் வலிமை எல்லாமே இருக்கலாம். ஓகே. மகிமா சக்தி, லகிமா சக்தி எல்லா விதமும் இருக்கலாம். பட் என்ன ஒரே ஒரு இதெல்லாம் கடவுளை வந்து பிரார்த்தனை பண்றதுக்கு தேவையே இல்லை. இதெல்லாம் மெட்டீரியல் குவாலிஃபிகேஷன். ஆனா ஒன்னே ஒண்ணு தேவை. என்ன வேணும் பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு பண்ணணும். கடவுளை வந்து நம்ம திருப்தி பண்ணணும்னு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பக்தி பண்ணணும். பக்தி பண்ண கடவுளை வந்து கண்டிப்பா திருப்திப்படுத்த முடியும். நமக்கு இதுக்கு உதாரணம் எங்க அப்பவே என்ன சொல்லியிருக்காரு பிரபுபாதா பாத்தீங்கன்னா கஜேந்திர மோட்சம். ஓகேங்களா. கஜேந்திரன் என்ன பண்ணாரு, கடைசியா அந்த தாமரை பூ வச்சுட்டு உனக்கு சமர்ப்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாரு. பட் அப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு, பகவான
கருடா மேல வந்துட்டு இருந்தார். அந்த கருடா என்னாச்சு, நீ என்னப்பா இவ்வளோ ஸ்லோவா போற, என் பக்தன் அங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்தே வந்து என்ன பண்ணாரு, சுதர்சன சக்கரத்தை விட்டாரு. அதுதான் பகவான். ஓகே. ஸோ பகவான் கிட்ட வந்து நம்ம வந்து ஆஹ் பக்தி தான் எதிர்பார்க்குறது, வேற எதுவுமே வந்து எதிர்பார்க்கறதே இல்லை. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆஹ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஒரு கிருஷ்ணா. கட்டத்துல அவர் வந்து கருடனை தூக்கின்னு வராராம். கருட கருடனால வேகமா போக முடியும்னு அவரே தூக்கின்னு வராராம். ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ அதுக்கு அடுத்தது அந்த இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தியாமாம் அபிஜானந்தி. ஸோ பக்தி ஒன்று பண்ணா போதும், வேற எதுவுமே தேவையில்லை அவருக்கு. ஓகேவா? அப்படி பண்ண அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய பக்தர்களுக்கு தன்னை வந்து காமிக்கிறாரு. ஓகே. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து தன்னை காமிக்க மாட்டாருன்னு பாத்தீங்கன்னா, டஸ் நாட் ரிவீல் நாகம் பிரகாஷ சர்வஸ்ய யோக மயா சமவிருத்தக. இது வந்து பாத்தீங்கன்னா வேதங்களுக்கு புறம்பான விஷயங்களை யார் செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து தன்னை காமிக்க மாட்டாரு. அப்புறம் தற்பெருமை. நான் அப்புறம் வந்து யூகிப்பாங்க பாருங்க, மனசு யூகம் பண்ணி பண்ணி இதுதான் கடவுள் சொல்லிட்டு யூகிச்சு பார்ப்பாங்க பாருங்க, அவங்களுக்கும் வந்து கடவுள் தன்னை வெளிப்படுத்த மாட்டாரு. ஒன்னே ஒன்று விஷயம், என்ன குவாலிட்டி வேணும்னா நமக்கு வந்து பக்தி பண்ணணும், அது இருந்தா கடவுள் வந்து தன்னை வந்து காமிப்பாரு. ஓகேங்களா? ஸோ பிரேமராணி மாதாஜி அடுத்த ஸ்லோகம் மாத்திரம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமராணி மாதாஜி. बिभ्राद्भि सद्गुणयुक्तो अरविन्दो नाभ ம் पादारविन्द विमुक्त स्वभोग वरिष्ठं मन्ये तत् अर्पितमनो अर्पितमनो असानिः असानिहितार्थ प्राणं पुनति सोकुलं नादु भूरिमणा. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ண மதர். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராமணன் கிட்ட வந்து ஒரு 12 குணாதிசைகள் இருக்குமா. அது வந்து சாஸ்திரத்தை சொல்லியிருக்காங்க. அது எந்த சாஸ்திரம் பாத்தீங்கன்னா சனத்த சுஜதான்னு சொல்லிட்டு ஒரு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அந்த 12 குவாலிட்டியும் இருந்தா அவன் வந்து பிராமணன். அப்படி இருந்து அவன் வந்து கடவுளுக்கு பக்தி செய்யலன்னு வச்சுக்கோயேன், அவன் வந்து யாரை விட ரொம்ப கீழானவன் பார்த்தீங்கன்னா, நாயை உண்ணும் சண்டாளனை விட அவன் வந்து ரொம்ப கீழானவன். அவன் அப்படி பிராமன் சொல்லிக்கிறதே வந்து வேஸ்ட்ன்ற மாதிரி சொல்றான். அது வந்து வெறும் வந்து தவறான அகங்காரம், ஃபால்ஸ் பிரிஸ்டிஜ்னால வந்து அவன் அப்படி சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்றார். ஓகே. நாயை உண்ணும் சண்டாளரை விட இந்த குவாலிட்டி எல்லாம் இருந்து அவன் பக்தி பண்ணாம இருந்தா அவன் வந்து வேஸ்ட். அதே ஒரு சூத்திர குடும்பத்திலயோ நாயை உண்ணும் சண்டாள குடும்பத்திலயும் ஒருத்தன் பண்ணிட்டு அவனுடைய மனசு புத்தி செயல் எல்லாத்தையும் வந்து கடவுளுக்கு வந்து அர்ப்பணிச்சான்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய சேவையில ஈடுபடுத்தினா அவன் வந்து பிராமணனை விட உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு பக்தனான வந்து பாத்தீங்கன்னா தன்னையும் சுத்தப்படுத்திக்கிறான், தன்னுடைய குடும்பத்தையும் வந்து சுத்தப்படுத்திக்கிறார். எப்படி வந்து பாத்தீங்கன்னா பிரகலாத வந்து பக்தன் ஆனதுனால அவருக்கு பகவான் வந்து ஒரு வார்த்தை சொல்ல, உனக்கு உனக்கு முன்னாடி இருக்கிற 21 தலைமுறையும் சரி, பின்னாடி வரக்கூடிய 21 தலைமுறையும் வந்து நான் காப்பேன்னு சொல்லுவார். இது எங்க ப்ரூவ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பலி மகாராஜா சக்கரவர்த்திக்கு வாமன அவதாரம் எடுத்துட்டு வந்தார் இல்லையா. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சுக்கராச்சாரியர் சொல்றார், வேணாப்பா எதுவும் கொடுக்காதன்னு. அவர் வந்து பாதாளத்துல தள்ளி விட்டுறாரு. அந்த பாதாளத்துல தள்ளி விட்டா கூட காவல் காப்பானா வந்து பலிக்கு வந்து காவல் தொழில் செஞ்சுட்டு இருப்பார். ஓகேவா? எந்த கேட்ல வரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாராம். ஓகே. ஸோ அது மாதிரி அவர் சொன்ன வார்த்தையை வந்து நிறைவேற்றுறார். ஓகே. ஸோ இங்க வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இங்க கத்துக்கணும். நம்ம வந்து எந்த குலத்துல கோத்திரத்துல பிறந்திருக்கோம்லாம் அப்படியெல்லாம் ஒரு இம்பார்ட்டனே இல்லை. பக்தி பண்றோமா அதுதான் வேணும். நம்மளுடைய உடல் மனசு வார்த்தை அதெல்லாம் அப்படியே கடவுளுடைய செயலை ஈடுபடுத்துறோமா அதுதான் இம்பார்ட்டன்ட். அது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்ம செஞ்சிருக்க கர்ம வினைகள் எல்லாம் பாவங்கள்லாம் படிப்படியா குறையும், படிப்படியா குறையும். ஓவர் நைட்ல ஆகாது. அப்போ நம்ம இருதயம் சுத்தமாகும், நம்ம வந்து தூய பக்தராக நிலை
நிலைக்கு வந்து அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும் 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்கள் இருக்கு இல்லையா? இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது பிரம்மச்சாரி, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா அண்ட் சன்னியாசி, இது ஒரு 4 இது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை வச்சு பார்த்தீங்கன்னா பிராமண, சத்ரியா, வைஷ்யா, சூத்ரா, இது வந்து சோஷியல் ஆர்டர். ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து ஸ்பிரிச்சுவல் ஆர்டர். இந்த நிலைகள் இருக்கு. ஓகேவா? இது எந்த நிலையில யார் இருந்தாலும் இவங்களுடைய மையம் என்னவா இருக்கணும்னா கிருஷ்ணரை தான் மையமா வச்சுட்டு அவங்க வந்து வேலை செய்யணும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இங்க ஒரு கோட்பாடு கொடுத்துருக்காரு. ஹரிபக்த சுபோதயிலிருந்து பகவத் பக்தி ஹினாஸ்ய ஜாதிஹி சாஸ்திரம் தபஸ் தபக அபரன்னஸ் யைவ தேகஸ்ய மந்தனம் லோக ரஞ்சனாம். ஸோ ஒருத்தன் வந்து உயர்ந்த குடும்பத்துல அதாவது பிராமணன், சத்திரியன் அதெல்லாம் பிறந்திருந்த கூட அவன் ஒரு பக்தன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே வந்து வேஸ்ட்ன்னு சொல்றாரு. அவன் வந்து எப்படி எதுக்கு சமானம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செத்த பிணத்துக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சு அலங்காரம் பண்ண ஏதாவது பிரோஜனம் இருக்கா? அவனுக்கு உயிரே இல்லை, செத்து போயிட்டான். செத்து போன பிணத்துக்கு அலங்காரம் பண்ண எப்படியோ அது மாதிரிதான் அவன் உயர் குலத்துல பிறந்திருந்தும் கிருஷ்ண பக்தி பண்ணல அப்படின்னா வந்து வேஸ்ட்ன்னு அப்படின்னு நீங்க சொல்றார். ஓகேவா? செத்த பிணத்துக்கு அலங்காரம் பண்ண மாதிரி. அப்புறம் மறுபடியும் பிரகலாத மகாராஜா 2 வார்த்தை இங்க யூஸ் பண்றாரு பாருங்க, விப்ரா. ஓகே, விப்ரான்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வேதங்களை கற்றறிந்தவன், வேதங்கள் லேர்ன்டு பிராமணன். ஓகே, ஒருத்தன் வந்து வேதங்களை படிச்சவன அவனை வந்து விப்ரான்னு சொல்றாங்க. நம்ம லேர்ன்டு பிராமணாஸ் ஆர் கால் விப்ராஸ். ஓகேங்களா? அதே வந்து பக்தர் கடைநிலையில இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா லோ சண்டாலான்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அவன் பக்தனா இருந்தன்னு பிராமணனை காட்டிலும் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ இங்க வந்து சுருக்கமா என்ன சொல்றாரு, நம்ம வந்து பக்தி பண்ணணும், பக்தி பண்ண மேல் நிலைக்கு போலாம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? நம்ம குலம், கோத்திரம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஓகே, அதுக்கு தான் இந்த ஸ்லோகம் இருக்கு பாருங்க. சாகுணா மாம்சயோ வியாபாச்சிரனே பக்தி யோகேன சேவத்தே. பக்தி தான் பண்ணணும், நீ எந்த குணமா இருக்கட்டும். சாகுணான் சமா தித் வை தித் எய்தான் பிரம்ம பூய கல்பத்தே. ஸோ அப்போ வந்து நீ உயர்ந்த நிலை அடைகிற, பிராமன்ற உயர்ந்த நிலைக்கு போற அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மேற்கத்திய நாடுகள்ல வந்து கிருஷ்ண உணர்வு ஏத்துக்கிறேன். அதனால அங்க இருக்கக்கூடிய யூரோப்பியர்களையும் அமெரிக்கர்களையும் வந்து நம்ம என்ன சொல்றோம், அந்த இயக்கம் வந்து கிருஷ்ண உணர்வு இயக்கம் வந்து பிராமணன் சொல்லிட்டு அவங்களை ஏத்துக்குது. ஆனா இங்க இருக்கிற பிராமணர்களுக்கு அதை பார்த்து கொஞ்சம் பொறாமை. ஓகேங்களா? ஸோ ஸோ பிரகலாதா வந்து சொல்றார், நான் வந்து பாத்தீங்கன்னா பிரகலாதா சேஸ் ஒன் who is born in பிராமண ஃபேமிலி. யார் ஒருத்தன் பிராமண குடும்பத்துல பிறந்து தவறான அகங்காரத்தோட இருக்கிறாங்கோ அவங்க வந்து என்னைக்குமே சுத்தமாக மாட்டாங்க. சும்மா நான் வந்து உயர் குடும்பத்துல பிறந்தேன், நான் என் தாத்தா அப்படி என் முப்பாட்டனார் அப்படின்னு அது வேணா சொல்லிக்கலாம். பட் அதனால ஒரு பிரயோஜனமே இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ண, அல்டிமேட்டா நம்ம இருதயத்தை வந்து சுத்தப்படுத்திக்கிட்டு கடவுளுடைய தொண்டுல வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கணும். அப்பதான் வந்து நம்ம உயர்நிலை அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இங்க இந்த ஸ்லோகத்துடைய டேக் ஹோம் மெசேஜ். ஃபர்ஸ்ட் வந்து மூடு, ரெண்டாவது வந்து குவாலிட்டி, எந்த குவாலிட்டி இருந்தால் நம்ம கடவுளை திருப்தி பண்ண முடியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எந்த இனம் தேவையில்லை, நீ கடவுளுக்கு பக்தி தொண்டு பண்ண நீ உயர்ந்த நிலைக்கு போற. லேர்ன்டு பிராமணா இருக்கால் விப்ராஸ். ஓகேங்களா? ஈவன் சண்டாளனுக்கு கூட அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாரு இங்க. ஓகேங்களா? 16வது ஸ்லோகம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபு வாசிக்கிறீங்களா? ஸ்லோகம் மாத்திரம் வாசிங்க பிரபு. வாசிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. 11 தான் வாசிக்கணும். நைவாத்மன பிரபுர் அயம் நிஜ பாவ பூர்ணோ மானம் ஜனாத் அவிதுஷ கருணோ கருணோ விருணீதே யத் யஜ் ஜனோ பகவதே விததீதமானம் தச் சாத்மனே பிரதி முகஸ்ய யதா முக ஸ்ரீஹா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து இந்த இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்மளோட டேக் ஹோம் மெசேஜ் என்னவா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுள்ள திருப்தி அடைஞ்சிருக்கார். நமக்கு எல்லாம் தெரியும், ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு. அதனால கடவுளை நம்ம என்ன சொல்றோம், ஆத்மா ராமான் அப்படின்னு சொல்றோம். நம்ம ஒன்று கொடுத்து தான் அவருக்கு வந்து ஒன்றும் ஆக தேவையே இல்லை, இல்லையா? பட் இருந்தாலும் நம்ம ஏன் கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நன்மைக்கோசம் தான். ஓகேங்களா? ஃபார் த பெனிஃபிட் ஆஃப் த டிவோட்டி. ஏன் வந்து அவர் ஆஃபர் பண்ணுன்னு சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கிட்ட இருந்து நம்ம நம்ம நன்மைக்கோசம் தான் நம்ம ஆஹ், அவருக்கு வந்து ஆஃபர் பண்றோன்றதை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது இது எப்படின்னா, ஒரு உதாரணம் சொல்றாரு. இப்போ நம்ம அழகா ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம முகத்தை எல்லாம் சீவி சிங்காரிச்சுக்கிட்டு மேக்கப் போட்டுட்டு நம்ம கண்ணாடியில பார்த்து யாரு தெரிவாங்க? ஹரே கிருஷ்ணா. நம்மளே தான் தெரியும். நம்மளே நம்மளை தான் பார்த்தா நம்மளே தான் சொல்றோம். அதுதான் அதுதான் சொல்றாரு. நம்ம பண்ணக்கூடிய பென் ஆஃபரிங்ஸ் எல்லாம் கடவுளுக்கு வந்து சில விஷயங்களை வந்து கொடுப்போம் இல்லைங்களா, ஆஃபர் பண்ணுவோம் இல்லையா? அது எதுக்கு? கடவுளுக்கு நன்மை அடையுது இல்ல. இப்ப நம்ம சிவி சிங்காரிச்சுக்கிட்டே எப்படி நம்ம முகம் தானே கண்ணாடியில தெரியுது, அது நம்ம நன்மைக்கு தான். கடவுளுக்கு கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒண்ணு கொடுத்து 1000 திருப்பி கொடுப்பார். ஓகே. நம்ம நலனுக்கோசம் தான் அவருக்கு வந்து எதையாவது ஒன்று எல்லாமே அவருக்கு அர்ப்பணிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அது அவருடைய கருணையினால கிடைக்குது. ஸோ நமக்கு வந்து நவவீத பக்தின்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதம். இந்த 9 ப்ராசஸ்ல ஏதாவது ஒன்று எடுத்துட்டு நம்ம வந்து ஸ்ரத்தையா பண்ணணும். ஓகேங்களா? ஸ்ரத்தையா பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், பக்தர்களுக்கு வந்து நன்மை அளிக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து எப்பவுமே நம்ம புகழணும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து அவன் அந்த அப்படி வந்து நம்ம குளோரிஃபை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன நன்மை. நம்ம எப்பவுமே வந்து எனக்கு என்ன நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்க்குற ஆளுங்க தானே. அதனால என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சிஷ்டாஷ்டத்துல சைத்தன்ய மகாபிரபு சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவமகா தாவாக்னி நிர்வாபணம். அதாவது இத கடவுளுடைய புகழ்களை வந்து நம்ம பாடுறதுனால, அவருடைய நாம ரூப குண லீலைகள் வந்து ஸ்மரணம் பண்றதுனால மியூட் பண்ணிக்கோங்க. ஆஹ் என்ன ஆகுது, நம்மளுடைய இருதயத்துல இருக்கக்கூடிய அனர்த்தங்கள், தூசிகள்லாம் வந்து படிப்படியா சுத்தமாகுது. ஸோ நம்ம இருதயம் வந்து ரொம்ப பியோர் ஆகுதுன்னு சொல்றாரு. அப்போ பியோர் ஆகுனா கடவுள் வந்து நமக்கு நம்ம இருதயத்துல வந்து உக்காந்துடுறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அப்புறம் இன்னொரு என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பவமகா தாவாக்னி நிர்வாபணம், இது வந்து நம்ம குரு அஷ்டத்துல பார்த்திருக்கோம். ஓகேங்களா? அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து தீ பிடிச்சு இருக்குது. இந்த காட்டு தீ எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா, யாரும் போயிட்டு பத்த வைக்க மாட்டாங்க. இந்த மூங்கில் நல்லா காஞ்சி இருக்கும், ஒண்ணுத்துக்கு ஒண்ணு உராசிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நெருப்பு வரும். அந்த நெருப்பு தான் வந்து பத்திக்கிட்டு எரியும். அதை வந்து யாராலும் போயிட்டு அணைக்க முடியாது. ஓகே. கடவுளே கருணையால வந்து மழையை அமுச்சு விட்டா அது காட்டு நெருப்பு வந்து அணைஞ்சிரும். ஓகேவா? அது மாதிரி நம்ம இது ஏன் இங்க வந்து பிரபுபாதா சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த அசாசத துக்க காலத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுல இருந்து நம்மளை வந்து காப்பாற்றணும்னா யாரால முடியும்? ஆன்மீக குருவால தான் முடியும் அப்படின்றத இந்த இடத்துல வந்து எடுத்து சொல்றார். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாம் வந்து கட்டுண்ட ஆத்மா, நித்தியமா கடல்ல வந்து நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே. ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காரு, சர்வதர்மான் பரித்தேஜ மாமேக்கம் சரணம் விரஜ. ஓகேவா? நீ என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கியோ அதெல்லாம் வந்து விட்டுடுப்பா, என்கிட்ட வந்து சிம்பிளா வந்து சரண்டர் ஆகு, நான் வந்து உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்மளை வந்து பெனிஃபிட் ஆகுறது தான். நம்ம நினைக்கிறோம், நான் எல்லாத்தையும் எப்படி விட்டு போய் அவர்கிட்ட சரணாகதி ஆகுறது, என் வீடு குட்டி புல்ல எல்லாம் என்ன ஆகும் நம்ம கணக்கு போடுவோம் இல்லையா? எல்லாமே நம்ம தான் வந்து காக்குற மாதிரி இல்லையா? பட் கடவுள் வந்து யாரெல்லாம் வந்து சரணாகதி அடைகிறாரோ அவங்கள எல்லாரையும் காப்பாத்துறாரு. ஓகேங்களா? ஸோ ஒருத்தன் பண்ணா கூட பாத்தீங்கன்னா வச்சுக்கோ, அவன் தனிப்பட்ட முறையில அவனுக்கு வந்து லாபம் வருது. அப்புறம் வந்து அவங்களுடைய குடும்பம், சமுதாயம் எல்லாமே வந்து லாபம் அடையுது. அதனாலதான் பிரபுபாதா இந்த கிருஷ்ண இயக்கத்தை எடுத்துட்டு வந்தாரு. ஓகேவா? சோ இந்த பகவத்கீதையில வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான மனிதர்கள் வந்து கடவுள்கிட்ட வரமாட்டாங்க. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதாவது மூடர்கள், நரதாமர்கள், அப்புறம் மாயா அர்ப்பிதா ஞானிகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரு ஏத்திஸ் நாத்திகவாதிகள். இந்த 4 விதமான மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட வந்து என்னைக்குமே வந்து சரணாகதி அடைய மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து 2 காரணத்தை சொல்றாங்க. ஒண்ணு அவங்க அறியாமை, அப்புறம் அவங்களுடைய துரதிருஷ்டம். ஓகேங்களா? இவங்க வந்து வரமாட்டாங்க. ஓகே. 12வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. சித்ரா மாதாஜி நீங்க படிக்கிற பிரேமா ராத்ரி மாதாஜி படிங்க மாதாஜி. அதுக்கு அடுத்தது படிங்க மாதாஜி. हरे 12. कृष्ण तस्माद् अहं विगता विक्लव ऐश्वरस्य सर्व सर्वत्मना मही ज्ञामि यथा मनस्या मनस् मनुष्या निको जया गुणविसागम् अनुप्रविष्टा पुयेता येन हि पुमान् अणुबणि अणुबणिकेन हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 12வது ஸ்லோகத்துல வந்து உம் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து மூடு பத்தி சொன்னாரு. ரெண்டாவது 8வது ஸ்லோகம் மூடு வைஷ்ணவருடைய மூடு எப்படி இருக்கணும். 9வதுல வந்து குவாலிட்டியை சொன்னார். ஓகேங்களா. அதாவது 10வதுல வந்து பாத்தீங்கன்னா 12 குணங்கள் பிராமணனுக்கு இருந்தும் பக்தி பண்ணலாமா வந்து பிணத்துக்கு அலங்காரம் பண்ண மாதிரி தான். யார் ஒருத்தன் பண்ணா பக்தி பண்ணா அவர் வந்து கடவுள் வந்து ஏத்துப்பாரு. சண்டானலா இருந்தா கூட பரவாயில்லன்னு சொன்னாரு. அப்புறம் கடவுளை வந்து எப்படி திருப்தி அவர் வந்து கடவுள் தன்னுள்ளே திருப்தி அடைஞ்சிருக்கார் இல்லையா. ஸோ அவருக்கு என்ன பண்ணணும், நம்ம பக்தி பண்ணணும். நவவித பக்தியில ஏதாவது ஒரு ப்ராசஸ் வச்சு பண்ணலாம். ஏன்னா அவர் வந்து தன்னுள்ள திருப்தி அடைஞ்சிருக்காரு, ஆத்மாராமாவா இருக்கிறாரு. ஸோ யார் வந்து அவங்க கிட்ட சரணாகதி அடைகிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஆஹ், வரங்களை கொடுக்குறார். எப்படி நம்ம அலங்காரம் பண்ணிட்டு நம்ம பார்த்த நம்ம முகம் தானே தெரியும், அது மாதிரி தான் அவருக்கு கடவுளுக்கு என்ன கொடுத்தாலும் அது நம்மனுக்கு தான் நன்மைன்றதை சொன்னார். 12வது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து எந்த குலத்துல உன்னுடைய பிறப்பை பத்தி கவலையே இல்லை, நீ பக்தி பண்ணுன்னு சொல்றாரு. ஓகே, இந்த கீவேர்டை வச்சுக்கோங்க. இப்ப பிரகலாத சொல்றாரு, நான் வந்து பாத்தீங்கன்னா அசுர குலத்துல பிறந்திருக்கேன், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஓகே, எனக்கு வந்து அவ்வளவு அளவுக்கு அறிவு இருக்கா, தகுதி இருக்கா, எல்லாம் ஒன்றும் தெரியல. ஏன்னா அசுர குலத்துல வந்து அறியாமையில இருப்பாங்க இல்லையா. அப்புறம் நான் இந்த பௌதிக வாழ்க்கையில இருந்திருக்கேன். நான் வந்து எப்படி உங்களுக்கு வந்து ஆம், பக்தி பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. யார் ஒருத்தன் இந்த பௌதீக உலகத்துல வாழ்க்கையில வாழ்ந்துட்டு கடவுளுக்கு வந்து இந்த பிரார்த்தனையை செலுத்துறானோ அவன் என்ன ஆகுறான், பியூரிஃபை ஆகுறான்னு சொல்றார். ஓகே, சுத்தமாகறான், பரிசுத்தமாகிறான். அப்புறம் வந்து கடவுளுடைய புகழங்களை வந்து அவன் கேட்கறதுனால அவன் பியூரிஃபை ஆறான்றத சொல்றாருங்க. ஓகேவா. ஸோ இதுல இருந்து என்ன கிளியரா தெரியுது, நம்ம பிறப்பு வந்து எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து பெரிய விஷயம் இல்லை. இதெல்லாம் பிரகலாத மூலமா நமக்கு வந்து எடுத்து சொல்றார். ஓகேவா. அதே வந்து இந்த ஸ்லோகத்துல பாருங்க, பக்தியாமாம் அபிஜானந்தி யாவான் எஸ் சாஸ்மி தத்வதக ததோமாம் தத்வதோ நெத்வா விஷதே தத் அனந்தரம். ஓகே, ஸோ அவரை பக்தி தொண்டு ஒன்னே ஒன்று பண்ணி தான் அவர்கிட்ட வந்து நம்ம ஏ- சரணாகதி ஆக முடியும். ஓகேங்களா. சரணாகதி அடைஞ்சு அவருடைய லோகத்துக்கு என்ட்ரி ஆக முடியும். ஓகேங்களா. அதுதான் வந்து இங்க சொல்றார். ஸோ ஸோ இவருடைய தன்மைகளை புரிஞ்சுட்டு இப்ப பிரகலாதா வந்து என்ன பண்றாரு, இருக்கிறதுலே பெஸ்ட் ப்ரேயர் உனக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு பெஸ்ட் ப்ரேயரை சொல்றாரு. நம்மளும் சேர்ந்து சொல்லிக்கலாம். ஓகேங்களா. 13வது ஸ்லோகம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கட்டுமா? ம், வாசிங்க सर्वे மாதாஜி. सर्वे ह्यमी विधिकरास्तव सत्त्वधाम्नो ब्रह्मादयो वयमिवेशन चोद्विजन्तः क्षेमाय भूतय हुतात्मसुखाय चास्य विक्रीडितं भगवतो रुचिरावतारैः. हरे कृष्णा. ஹரே Thank you, கிருஷ்ணா Mataji. மாதாஜி. ஸோ இங்க பாருங்க கடவுளே, ஓ லார்ட், நான் வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் மாதிரி பிரம்மா மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப சின்சியரான சேவகன் இல்லை. அவங்க எல்லாம் வந்து அவங்களுடைய நிலையே வந்து என்ன பாத்தீங்கன்னா டிரான்ஸ்டென்டல், திவ்யமான நிலை. நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட அப்பா வந்து ஒரு அசுரன், இரண்யகசிப்பு, அவனுக்கு பிறந்தேன். ஓகேவா. ஸோ எங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அஜ்ஞானத்துல தான் இருந்துச்சு. உங்களுடைய தோற்றத்தை பார்த்த உடனே எங்களுக்கு என்னவா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் கிடைச்சிச்சு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து ரொம்ப பயத்துல வாழ்ந்துட்டு இருந்தோம் இல்லையா. ஸோ உங்களுடைய இந்த அப்பியரன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த அவதாரம் எடுத்திருக்கீங்களா, அது வந்து எங்களுக்கு எப்படின்னா ரெண்டு விஷயத்த கொடுக்குது. ஒன்று எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து நற்கதி ஆகிறதுக்கு ஒரு விஷயமான விஷயம் சொல்றாங்க. ரெண்டு லாபம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பிரகலாதர் சொல்றார். ஓகேவா. ஸோ
பிரகலாதா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா துரதிருஷ்டம். ஏன்னா அவங்க வந்து கடவுளை வந்து நம்பல இல்லையா. அவர் என்ன சொன்னார், நான் தான்டா கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு இல்லையா. அது எதனால காரணம், உங்களை வந்து அவங்களால சந்திக்க முடியல, அவங்களுடைய துர்பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ பக்தர்ன்றவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹரே கிருஷ்ணா. பக்தன்ற வந்து இந்த பொருளாதார வாழ்க்கையை பற்றி நான் என்னைக்கும் கவலையே பட மாட்டான். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு தான் வந்து கடவுள் வந்து என்ன சொல்லியிருக்காரு, பரித்ராயான சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம். ஸோ நான் வந்து ரெண்டு வேலை செய்யறதுக்கு இந்த உலகத்தில் அவதாரம் எடுக்கிறேன். ஒன்று என்னோட பக்தர்களை காக்கிறதுக்கும், வந்தேன்னு சொல்லிட்டு அந்த அசுரர்களை வந்து அழிச்சிட்டு போயிட்டு தர்மத்தை நிலைநாட்டுவேன் அப்படின்னு சொல்றார். இங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்யகசிப்பு வந்து ரொம்ப அகங்காரத்தோட ஆடுறான். தேவர்களை எல்லாத்தையும் அவன் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறான் இல்லையா. அவனை தான் கடவுள் வழி பண்ணணும்னு சொல்றான். அது அதர்மம் இல்லையா. ஸோ அதை அழிச்சிட்டு தர்மத்தை நாட்டுறதுக்கோசம் இங்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்றார். ஓகேவா. ஸோ இந்த அவதாரம் பார்த்துட்டு இது யாருக்குமே பயத்தை கொடுக்கக்கூடிய அவதாரம் இல்லை பக்தர்களுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. நம்ம பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல வெறும் சிம்பிள் அண்ட் ஃபெய்த்ஃபுல். ஓகேவா. ஸோ அவர் வந்து நமக்கு என்ன வேணும், அவர் மேல வந்தே ஒண்ணு வேணும். என்ன வேணும், அது நம்பிக்கை இல்லையா. அவர் வந்து ஆடம்பரமா இதெல்லாம் கேட்கறது இல்லை. சிம்பிள் அண்ட் ஃபெய்த்ஃபுல்லா இருந்துட்டு அவருக்கு வந்து லவ்விங் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது போதும். பிரகலாதர் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். தயவு செய்து உங்களுடைய கோவத்தை விட்டுடுங்க. ஓகே. ரெக்வெஸ்ட் பண்றாரு அவர்கிட்ட, உங்க கோவத்தை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. 14வது வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது வாசிக்கணும்னாலும் அன்மியூட் பண்ணிட்டு வாசிங்க. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. तत्यच्च मन्युम् असुरस्त हितस्त्वयात्थ मोदेद साधुरपि वृश्चिक सर्पम् हत्या लोकास्य निर्चितुं पिता प्रतीयन्ति सर्वे रूपं नृसिंह विभायाय जना स्मरन्ति ஹரே स्मरन्ति கிருஷ்ணா பிரபு. हरे कृष्ण। இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுள் கிட்ட வந்து நரசிம்மர் கிட்ட வந்து பிரகலாதன் சொல்றார், தயவு செய்து நீங்க வந்து உங்க கோவத்தை விட்டுருங்க. இப்ப பாத்தீங்கன்னா எங்க அப்பா பெரிய அசுரன் இரண்யகசிப்பு வந்து கொன்னுட்டீங்க. ஓகே. இத கொன்னுட்டதுனால யாருமே வந்து வருத்தப்பட மாட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். அதாவது ரொம்ப விஷ ஜந்துக்கள் இந்த பாம்பு தேலை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவன் வந்து அதை கொன்னுட்டா கூட யாரும் அதுக்கோசம் கவலைப்பட மாட்டாங்க இல்லையா. எங்க அப்பா அது மாதிரிதான், ஒரு விஷ ஜந்து மாதிரி. அதனால எல்லாரும் திருப்தியா தான் இருப்பாங்க. அஹ் எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்காங்க. கான்ஃபிடென்ட் தட் தே ஆர் தேர் ஹாப்பினஸ். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை எப்பொழுதும் அவங்க வந்து நினைச்சிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா. எப்படி நினைப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க தோன்றதே வந்து மங்களகரமானது. அப்புறம் உங்களை பார்த்த உடனே அவங்களுக்குள்ள இருக்க பயம் கூட போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. அந்த காரணத்தை வந்து சொல்றார். ஸோ அதனால நீங்க வந்து வந்த வேலை முடிஞ்சிடுச்சு, இன்னும் ஏன் கோவமா இருக்கீங்க, அமைதியா இருங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ நமக்கும் பக்தர்களுக்கு எந்த ஒரு ஆபத்து இருந்தாலும் நம்ம யாரை நினைக்கணும், நரசிம்ம தேவரை நினைக்கணும். ஓகேங்களா. அவருடைய தோற்றம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மங்களகரமானது. அவர் வந்து வழிபாடுக்கு உரியவர். இன்னும் சில பேர் நினைப்பாங்க, நான் அவங்க வந்து நரசிம்மர் போட்டோ எல்லாம் வீட்டுல வைக்கலாமான்னு கூட சந்தேகம் இருக்கும். தாராளமா நம்ம வைக்கலாம். ஒரே ஒரு 5 வயசு பிள்ளை கோசம் அவர் வந்தார். அதுவும் எப்படி வர்றார் பாருங்க. அவர் வந்து என்ன ஆச்சாரியர்கள் சொல்றாருன்னு, இந்த கம்பத்துக்கும் அந்த கம்பத்துக்கும் தூணுக்கும் வந்து தாண்டுவாராம். அஹ் எங்க வந்து கையை காமிக்க போறான் பிரகலாதான், அவன் காமிக்கிற தூண்ல இருந்து நான் வெளியே வரணும்னு சொல்லிட்டு. அப்ப பாருங்க எவ்வளவு அளவுக்கு கருணை இருக்கு அவருக்கு இல்லையா. சோ நெக்ஸ்ட் 15 சித்ரா மாதாஜி, பிரேமா மாதாஜி, நீங்களே அன்மியூட் பண்ணிட்டு ரொட்டேஷன்ல பாடுங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। नाकं बिभेम्यजित हेति भयानकास्य जिह्वाकनेत्र भ्रुकुटीरवसोग्रंष्ट्रात् आन्त्रस्रज शतजचे शशशङ्खकुर्णा निर्घादभीत दिगिभाद विभिन्न काग्रात्। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் உங்களுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது உங்களுடைய கண்கள் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்குது, சூரியன் மாதிரி பிரைட்டா இருக்குது.
உங்களுடைய வாய்க்கள் வந்து நல்லா திறந்திருக்கு. சட்டனே நாட் உங்களை ஃபெரோஷியஸ் மவுத் அண்ட் டங். அப்புறம் உங்களுடைய பற்கள்லாம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, கூர்மையாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்தை, ஐப்ரோஸ் இருக்கு இல்லையா, அந்த மேற்புருவத்தை இப்படி உயர்த்திட்டு இருக்கீங்க. கோவத்தில் நம்ம வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி வச்சிட்டு இருக்கீங்க. அப்புறம் வந்து எங்களுடைய அப்பாவுடைய குடல்ல வந்து மாலையாக போட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுடைய உடம்புல வந்து ரத்தம் இருக்கு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? உங்கள் காதுகள்லாம் வந்து நல்லா பெருசாக இருக்கு. அஹ், உங்களுடைய சத்தம், கர்ஜிக்கிற சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கேட்டுட்டு இருக்கு. உங்களுடைய நகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூர்மையாக வந்து உங்களுடைய எதிரிகளை கொல்றதுக்கு நீங்கள் வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, உங்களுடைய கர்ஜிக்க சத்தத்தை கேட்ட ஈவன் அந்த யானைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா தூர தூர இடத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ உங்களை யாராலும் வந்து கான்கர் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பிரகலாதனுக்கு வந்து போறாரு இல்லையா, அவருக்கு எனக்கு பயம் இல்லை உங்களுடைய உருவத்தை பார்த்துட்டு சொல்றாரு. அதுக்கு வந்து பிரபுபாதர் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கோசம் ஒரு உதாரணம் சொல்றாரு, 2 உதாரணம் சொல்றாரு. ஒன்று, சிங்கக்குட்டியை பார்த்துட்டு சிங்கக்குட்டி வந்து தன்னோட அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு பயப்படாது இல்லையா, அது சிங்கக்குட்டி, அவங்கள சிங்கம். அதே மாதிரி இந்த கடல் இருக்கு இல்லையா, கடல்ல வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய அலைகள், கடல்ல பார்த்தா நமக்கு பயம் இருக்கும். பட் கடல்ல வாழக்கூடிய உயிரினங்களுக்கு அந்த கடல்ல பார்த்தா பயப்படாது. ஏன்னா அந்த கடல்ல தான் அது தஞ்சம் எடுத்துட்டு இருக்கு. அது குட்டி மீனா இருக்கட்டும், பெரிய மீனா இருக்கட்டும் சரி, அது வந்து பயப்படாது. அது மாதிரிதான் பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து எந்த உருவத்துல வந்தாலும் அவங்க அதுல வந்து பயப்பட மாட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு பிரபுபாதா நமக்கு வந்து இந்த எடுத்துக்காட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த உருவம் ஏன் எடுக்கிறாருன்னா அசுரர்களை, துஷ்கிருத்தீஸ் இல்லையா, அவங்கள வந்து அழிக்கிறதுக்கோசம் தான் இதை வந்து எடுத்திருக்காருன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ ஒரு பாடல்ல இந்த வரி வருது, கேசவ திருத்தா நரஹரி ரூபா ஜெய ஜெகதீஷ ஹரே, ஜெய ஜெகதீஷ ஹரே. ஸோ பக்தர்கள் வந்து அவர் எந்த வடிவத்தில் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் சேர்ந்து அவர்களை வந்து குளோரிஃபை பண்ணுவாங்க, புகழ்வாங்க. ஸோ இப்போ என்ன ஆகும், அவர் வந்து சந்தோஷப்படுவாரு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் 16th ஸ்லோகம் யாராவது வாசிங்க. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. त्रस्तोऽस्मि अहं कुर्वन् वत्सल तुक्ष गोक्रः संसार सक्र कदानात् प्रसादां वर्णीदः भक्तस्व कर्मभिर् उषत्तम देहिरि मूलं प्रीदो पवर्ग शरणम् अयसे अयसे कदादु। हरे कृष्ण माता। ஹரே ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட வந்து கடவுளை வந்து இவர் வந்து எப்படி குளோரிஃபை பண்றாரு பாருங்க பிரகலாதா. கடவுளே, நீங்க வந்து ரொம்ப கனிவானவர். யாருக்கு? எங்களை மாதிரி விழுந்த ஆத்மாக்களும் கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு வந்து நீங்க ரொம்ப கனிவா கருணையோட இருக்கீங்க. நான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரோட சங்கத்துல இருக்கேன்? அசுர குலத்துல பிறந்ததுனால அவங்களோட சங்கத்துல இருக்கேன், அவங்களுடைய செயலில் ஈடுபட்டிருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு. என்னுடைய கட்டுண்ட நிலை. அவர் வந்து தூய பக்தர், அவர் பேசுறது பாருங்க. இதுலதான் வந்து அந்த வைஷ்ணவருடைய பவ்யம், அதாவது பணிவு சொல்லுவோம் இல்லையா, தன்னடக்கம் எவ்வளவு அழகு சொல்ற பாருங்க. எனக்கு வந்து பயமா இருக்கு, இந்த கட்டுண்ட வாழ்க்கையில வாழ்ந்து நான் இந்த பௌதீக உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன தயவு செய்து நீங்க கூட்டிக்கோங்க. கால் மீ டு த ஷெல்டர் ஆஃப் யுவர் லோட்டஸ் ஃபீட். உங்களோட தாமரை திருவடிக்கு என்னை வந்து கூட்டிக்கோங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அதுதான் நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையின் குறிக்கோளா இருக்கும், கிருஷ்ண பிரேமை இல்லையா. அங்க போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து மறுபடியும் பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா. இது வந்து அசாசத துக்காலயம் இல்லையா, இங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, மறுபடியும் வந்து பிரகலாத மகாராஜா சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. அதாவது இந்த கட்டுண்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இங்க வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது கர்மான்னு ஒன்று இருக்கு. நமக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு செயல்களை செஞ்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதனால வந்து நம்ம பந்தப்படுகிறோம் இல்லைங்களா. ஆஹ் அந்த வாழ்க்கையிலேருந்து விடுபடுறதுக்கோசம் கடவுள் வராரு. அந்த கடவுளை பெயர் இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கிருபண வட்சலா. யார் வந்து இந்த கட்டுண்டு வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்கள மீட்கிறதுக்கு வர்ற கடவுள் பேர் வந்து கிருபண வட்சலா. ஓகே, எக்ஸ்ட்ரீம்லி கைண்ட்.
ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்புறம் வந்து இன்னொரு பகவத்கீதையில இருந்து ஒரு கோட்பாடு இங்க காமிக்கிறாங்க. யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரதா. ஓகே, ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பக்தர்களை காக்கிறதுக்கோசம் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அதை சொல்லிட்டு அந்த பக்தனை வந்து நல்வழி பண்ணிட்டு என்ன சொல்றீங்க, என்கிட்ட சரணடைன்னு சொல்றீங்க. சர்வதர்மான் பரித்தேஜ்யம் மாம் ஏக்கம் சரணம் பிரஜ. ஸோ நம்மளும் வந்து அவர் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணி எப்படி பிரகலாதா அர்ஜுனா எல்லாம் வந்து சரணாகதி அடைஞ்சிட்டாங்க இல்லையா அவங்க கிட்ட, அது மாதிரி நம்மளும் வந்து அவர்கிட்ட சரணாகதி ஆகக்கூடிய மனப்பக்குவத்தை நம்மக்குள்ள வளர்த்துக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அவர் ரொம்ப கருணையானவர். அவருடைய தாமரை திருவடியில வந்து நம்ம தஞ்சம் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருந்தா கண்டிப்பா நம்ம மறுபடியும் இங்க வரமாட்டோம். ஸோ நம்மள எல்லாரும் நம்மள வந்து ட்ரெயின் அப் பண்ணிக்கணும் இந்த கிருஷ்ண இயக்க கான்சியஸ்னஸ்ல. ஓகேங்களா? 17ஆவது ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் கடவுள் கூட ரொம்ப ரொம்ப ஜெய ஆர்வமா மாதாஜி. இருக்கிறார். இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மாதாஜி. நம்ம மாத்திரம் இல்ல, கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நம்மள எல்லாரையும் கூட்டிட்டு போறதுக்கு அவர் ரொம்ப ஆர்வமா இருக்கார். ஈகர் டு ரிட்டர்ன் ஹோம். ஓகே, எவ்ரிவன். நமக்கு வந்து அந்த ஆர்வம் இருக்கணும், கடவுளுக்கு வந்து அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஓகேவா? ம். எஸ் மாதாஜி. हरे कृष्णा। यस्मात् प्रिया प्रिय वियोग संयोग जन्म शोकाग्निना सकलयोनिषु दुह्यमानः दुःखौषधं तदविदुःखमतद्धियाहं भूमन् भ्रमामि वद मे तव दास्य योगम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கு. இந்த உலகம்னாவே ரெட்டிப்பு தன்மை இருக்கும் இல்லைங்களா? ஒண்ணு சந்தோஷம் கொடுக்கக்கூடியது, ஒன்னொன்னு வந்து கஷ்டம் கொடுக்கக்கூடியது. ஓகேவா? இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் வந்து கடவுள்கிட்ட வந்து திரும்பி பிரிஞ்சு வந்துட்டோம். அதாவது இது முன்னாடி பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல சொல்வாரு. அது என்னன்னா நமக்கு ஒரு அனுபவிக்கணும்ன்ற ஒரு ஆசை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாம் அவர் கூட தான் இருந்தோம். அப்புறம் நீ என்னப்பா சிருஷ்டி பண்றது, நீ மாத்திரம் என்ன என்ஜாய் பண்றது, எங்களாலே எல்லாம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அந்த ஒரு எண்ணத்துல நம்ம வந்துட்டோம். அந்த ஆட்டிடியூட்ல நம்ம இங்க வந்துட்டோம். நம்ம அவரை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு காரணம் நம்ம தான். சரி, என் பசங்க எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்களேன்னு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம என்ன இச்சை இருக்குதோ அந்த இச்சைக்கு ஏத்த மாதிரி இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணி கொடுத்தாரு. இங்க வேண்டிய சௌகரியங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. கடவுள் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த இயற்கை பிரகிருதி இல்லையா, அது வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுது நம்மளுக்கு. இந்த மூன்று விஷயங்களை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் கொடுத்துருக்காரு. ஏன்னா நீ அனுபவிடா, மறுபடியும் என்கிட்ட திரும்பி வாடான்னு சொல்லிட்டு. பட் என்ன பண்ணிட்டு இருக்கோம், அவருடைய நோக்கமே இந்த சிருஷ்டி பண்ணது இங்க இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பக்குவம் அடைஞ்சிட்டு நம்ம அவர்கிட்ட வரணும்னு. பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அது அவருக்கும் நமக்கும் இருக்கிற சம்பந்தத்தை மறந்துட்டு ஃபுல்லா இங்கேயே இருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து அவர் வந்து தீர்வுக்கு சொல்றார். ரெமிடி. ரெமிடின்னா ஒரு தீர்வு தானே, கரெக்டான வார்த்தையை மத்தாச்சு. ரெமிடின்னா தீர்வு தானே. ஸோ இந்த தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா நிஜமான தீர்வு எது, ரியல் ரெமெடி எது அப்படின்றத பார்க்கணும். ஒருத்தன் வந்து பசியோட இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு அந்த வேலை சாப்பாடு கொடுத்துட்டா அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணது முடியுமா? அடுத்த வேலை பசிக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த வாழ்க்கையில வந்து நிஜமான ரெமெடி, ரியல் ரெமெடி எதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பர்பட்ல சொல்லியிருக்காரு. ரியல் ரெமெடி, ஒன் மஸ்ட் பிகம் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். ஒருத்தரும் நம்ம எல்லாரும் கிருஷ்ண உணர்வோடு இருந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் போய் மறக்கிறதா இல்ல, நித்தியமாக கான்ஸ்டன்ட்லி எங்கேஜ் இன் இஸ் டிரான்ஸ்டென்டல் லவ்விங் சர்வீஸ். நித்தியமா அவருடைய பக்தியில வந்து நம்ம ஈடுபட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்படி ஈடுபட்டா நமக்கு வந்து என்ன தீர்வு வேணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றார். ஓகேவா? எப்படி வந்து இப்போ ஒருத்தன் இருக்காங்க, ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. அப்பா இறந்த பின்ன அந்த சொத்துலாம் யாருக்கு? பையனுக்கு இல்லையா? இப்போ அது மாதிரிதான் பிரகலாதோடைய அப்பா இறந்துட்டார் இல்லையா? அதுக்கு பிறகு அவருக்கு அந்த சொத்துக்கு அதிபதி யாரு? பிரகலாதன் இல்லையா? இந்த பிரகலாதன் பார்த்தீங்கன்னா எல்லா செல்வ வளங்கள் இருந்தாலும் அதுக்கு பின்னாடி போகல அவர். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு பின்னாடி அவர் போவே இல்லை. ஓகேவா? ஸோ அவருக்கு என்ன வேணும்னு சொல்றாரு? பக்தி வேணும். ஓகேவா? அந்த பக்தியை தான் நம்ம வந்து எப்படி பண்ணணும், அன்கண்டாமினேட்டட் அன்இன்டரப்டட் அன்இன்டரப்டட் அன்மோட்டிவேட்டட் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். எப்பவுமே தடை இல்லாதது,
அன்இன்டரப்டட் அன்மோட்டிவேட்டட், எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காம நம்ம கிருஷ்ணர் மேல வந்து பக்தி பண்ணணும். அப்படி பண்ணாதான் வந்து நம்மளால வந்து ஆஹ், தூய்மை அடைய முடியும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இந்த உலகத்தில் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பேசினோன்னே, இந்த பௌதீக உலகத்தில் வந்து கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருப்போம், கொஞ்ச நேரம் வந்து அஹ், கஷ்டப்பட்டு துன்பத்தில் இருப்போம். இது வந்து இங்கே இரட்டிப்பு தன்மை இருக்கு. அந்த இரட்டிப்புல எந்த நிலையில இருந்தாலும் நம்ம அவர்கிட்ட வந்து பக்தி பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இந்த மனுஷ வாழ்க்கை வந்து பர்பஸே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹையஸ்ட் ஆக்குபேஷன் நம்மளுடைய பாகவ பாகவத தர்மம், அதாவது பக்தி பண்றது தான் வந்து நம்மளுடைய ஹையஸ்ட் ஆக்குபேஷன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போதான் வந்து நம்ம இந்த மிசரி, இந்த பிரச்சனைகள்ல இருந்து துயரங்கள்ல இருந்தும் வெளிப்பட முடியும். இல்லைங்களா? அதுதான் வந்து பக்தி பண்ணாதான் நித்தியமான சந்தோஷம். 18வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. सोऽहं प्रियस्य सुहृदा पारदेव देवदाय लीलकदास्ताव नरसिंह विरिञ्चोकिता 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 अनाज अंजास तिदार्म तिदार्मय अनुग्रहणं गुणविभ्रम को दुर्गाणि ते पदा युगालय हंस संकार। हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. माता। ஸோ இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நரசிம்ம தேவரே, என்ன வந்து நீங்க எதுல ஈடுபடுத்துங்கன்னா, உங்களுடைய திவ்யமான அன்பு செயலை வந்து என்னை ஈடுபடுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பிரம்மாலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பாத சுவற்றை பின்பற்றி அவங்களுடைய குரு பரம்பரை, அவருக்கு அடுத்தது பிரம்மாக்கு தான் ஃபர்ஸ்ட் வேதங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. பிரம்மா, நாரதர் வந்து வேதவியாசர், அப்படிதான் வந்துச்சு இல்லையா. அந்த குரு பரம்பரையுடைய பாத சுவற்றை பின்பற்றிட்டு நான் இந்த பிறவி சாகரத்தை, பெருங்கடலை வந்து கடந்து வந்துடுறேன். எனக்கு வந்து உங்க பக்தர்களுடைய சங்கத்தை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்தர்களுடைய சங்கம் என்ன? யாரு அந்த பக்தர்கள்? முக்தி பெற்ற ஆத்மாக்கள். அந்த முக்தி பெற்ற ஆத்மாக்களை என்னன்னு அங்க சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அம்சான்னு சொல்றாங்க. அம்ச பறவை. அம்ச பறவையுடைய பெக்குலாரிட்டி என்ன? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. அம்ச பறவை. பால்ல இருக்க தண்ணி மட்டும் அது மாதிரி பால் மாத்திரம் எடுக்கும். அது மாதிரி நம்ம இந்த பௌதீக உலகத்துக்கு வந்திருக்கோம். நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணரை மாத்திரம் பார்க்கணும். எல்லா விஷயத்துலயும் வந்து கிருஷ்ணரை மாத்திரம் பார்த்துட்டு நம்ம அம்ச பறவை முக்தி பெற்ற ஆத்மாக்களா இருந்துட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் கிருஷ்ணரை பார்க்கணும். அப்போ வந்து என்ன, நேற்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, யாராவது கிருஷ்ணரை காமிக்க முடியுமான்னா, நீரின் சுவையாகவும் இல்லையா, பூமியின் வாசமாகவும், சூரிய கதிர்களின் வந்து சூரியன் சந்திரன் என கதிர்களிலும் வந்து கிருஷ்ணரை நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும்ன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி சங்கம் வந்து இப்போ பக்தி பண்றது இம்பார்ட்டன்ட். இங்க ரெண்டாவது விஷயம் பிரகலாத என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, சாது சங்கம். ஓகேங்களா? நம்ம கூட பார்த்தீங்கன்னா தூய பக்தர்களுடைய சங்கம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்படி பண்ண நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கை வந்து முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம அவரை வந்து எப்படி பிரார்த்தனை பண்ணணும்? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டு நம்ம ஸ்ரத்தையா ஃபாலோ பண்ணணும். அதாவது குரு பரம்பரையில் இம்பார்ட்டன்ட் எப்படி சொல்றாரு பாருங்க. நம்ம நாம ஜபம் பண்றோம் இல்லைங்களா, அது கூட நல்ல பலன் கொடுக்கணும்னா குரு மூலயமா கிடைக்கணும். ஏவரம் பரம்பரம் பிராப்தம் இமம் ராஜஸ்ரீயோ விதுகு. ஸோ இந்த மந்திரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ வந்து கம்பெனிலேயோ ஒரு ஃபேக்ட்ரியிலோ வந்து தயாரிக்கல. அது தயாரிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவ்வளோ அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது இல்லையா. நம்ம ஆச்சாரியார்கிட்ட மகாஜனோ ஏன கத ச பந்தக, அவங்க கிட்ட இருந்து தான் வாங்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு ஒரு எஃபெக்டிவ்னஸ்க்கு வலிமை இருக்கும். அந்த மந்திரத்துக்குள்ள இன்னும் வலிமை இருக்கும். மந்திரத்துக்கு வலிமை இருக்கு. அது இன்னும் ஃபுல் ஃபிளெட்ஜா இருக்கணும்னா நம்ம குரு மூலயமா வாங்கிக்கணும்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அந்த ஈஸின்னு சொல்றதுக்கு தான் வந்து அக்னஹான்ற ஒரு வார்த்தையை வந்து பிரகலாதர் வந்து இங்க
யூஸ் பண்ணியிருக்கார். ஓகேங்களா? ஸோ அந்த பகவான் வந்து தான் வந்து அப்சல்யூட் ட்ரூத்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த பெஸ்ட் ப்ராசஸ் எந்த ப்ராசஸ் நம்ம குழப்பம் இருக்கும், என்னடா 9 வழி சொல்லியிருக்காங்க ஏதன்னு, நம்ம ஆச்சாரியர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பின்பற்றலாம். ஸோ அப்போ என்ன நமக்கு கிடைக்கும், கடவுள்னா என்னன்றதை புரிஞ்சுப்போம், நம்ம என்னன்றதை புரிஞ்சுப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம ஈஸியாக ஃபாலோ பண்ணியிருப்போம். இல்லை அதில் ஒரு கஷ்டமே இல்லை. நம்ம வந்து அம்சாஸ் பரமாம்சார் அவரை வந்து பின்பற்றணும். என்ன அவங்கெல்லாம் ஏன் அவங்கள சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க எந்த ஒரு பௌதீக கலங்கம் இல்லாதவர். ஓகேங்களா? அதை வந்து புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய கோல் வந்து என்னவா இருந்துச்சு, கடவுள்கிட்ட வந்து ரீச் ஆனாங்க. அது மாதிரி நம்ம இந்த பௌதீக வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். இது வந்து கொடுமை நிறைந்த வாழ்க்கை இல்ல, மிசரிஸ். ஒவ்வொரு அடியிலும் வந்து ஒவ்வொரு டேஞ்சர் இருக்கு, நமக்கு தான் தெரியல. ஓகே. ஸோ நம்ம கிருஷ்ண உணர்வோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விதத்துலயும் வந்து ஹாப்பினஸ் தான் இருக்கும், சந்தோஷம் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து கஷ்டன்றது இருக்காது. ஓகே. ஸோ இந்த இதில் வந்து நம்ம தபஸ்ய பண்ணணும். இந்த தபஸ்ய என்னென்ன, வாலண்டரியா சில விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு ஏதாவது ஏகாதசிக்கு விரதம் இருக்கணும், 16 மாலைகள் பண்ணுறோன்னா அதை வந்து நம்ம வாலண்டரியா அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம வீட்டில் அன்னைக்கு வந்து தானியம் பருப்பு இல்லைன்னு இல்லை, அன்னைக்கு வந்து வேதங்களில் சொல்லி இருக்கு தானியங்களை சாப்பிடக்கூடாது, அதனால வந்து அன்னைக்கு சாப்பிடாம இருக்குது. அதை வந்து தபஸ்யா நம்ம ஏற்றுக்கிறது, நம்ம உடம்புக்கு கஷ்டங்களை. ஓகேவா? ஸோ அந்த கஷ்டங்களை ஏற்றுக்கிறதுனால நமக்கு ஒரு பெரிய ஆபத்து ஒன்றும் வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. சித்ரா மாதாஜி அடுத்தவங்க வாசிங்க. कालस्य नेग शरणं पितरौ नृसिंह नाथस्य चागतमुदन्वतिमज्ज तौनौ तप्तस्य तत्कृति विधिर्ये इहाज्यचेष्टस्तावद्विभो तनुभृतां त्व दुपेक्षितानां. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு, நரசிம்ம கடவுளே நீங்க தான் வந்து சுப்ரீம். ஓகேவா? இந்த உடல் அளவுக்கு வச்சு பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கட்டுந்த ஆத்மாக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடம்பை தான் வந்து ரொம்ப கேர் பண்றாங்க. நெக்லெட்ஸ் அவங்க வந்து கட்டுண்டு இருக்காங்க, அவங்களுடைய நன்மைக்கு அவங்களால எதையுமே பண்ணிக்க முடியல. ஓகேவா? அதுக்கு வந்து உதாரணம் சொல்றாரு, இங்க இருக்கிறது எல்லாம் வந்து தற்காலிகமானது, அது வரக்கூடிய பலனும் வந்து தற்காலிகமானது. அதை தெரிஞ்சுக்காம அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நான் தான் எல்லாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒரு பையன் இருக்கிறான், அவங்க அப்பா அம்மா தான் வந்து காப்பாத்துறேன்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அதே வந்து அவனுக்கு வியாதி வந்துச்சு. ஓகே, டாக்டர் கிட்ட போறாங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்க, முதல் தரமான மருந்துகளை கொடுத்து அந்த பேஷண்ட்டை வந்து நம்ம காப்பாத்திடலாம்னு நினைக்கிறாங்க. அப்புறம் நம்ம படகுல சவாரி செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ வந்து திடுதிப்புன்னு அந்த படகுக்கு வந்து ஒருத்தன் வந்து மூழ்கிட்டு இருக்கான். அவன் வந்து அந்த படகோட்டி காப்பாத்துவான்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த 3 உதாரணம் கொடுக்குறாங்க. பட் இதெல்லாம் நிச்சயமா இல்லையா? அந்த பையனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அவங்க அப்பா அம்மா காப்பாற்ற முடியுதா? தற்காலிகமா சாப்பாடு கொடுத்து ஏதாவது ஒன்று பண்றான், எங்கேயோ போறான் வரான்னா அப்ப யார் காப்பாத்துறாங்க? அந்த ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து கடவுள் அந்த டாக்டர் கொடுக்க மருந்து எல்லா சமயத்திலும் வேலை செய்யுதா? அப்படின்னா யாரும் இறக்கக்கூடாது தானே? ஒருத்தன் வந்து தண்ணியில மூழ்கிட்டு இருக்கான், அவனை வந்து அந்த கப்பல் ஓட்டி வந்து காப்பாத்துவான்னு என்ன நிச்சயம் இல்லையா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எல்லா நிலைமையிலும் வந்து யார் தான் உண்மையா நமக்கு வந்து காப்பாத்துறாரு, யார்கிட்ட வந்து நம்ம தஞ்சம் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அல்டிமேட்டா வந்து பகவான் கிட்ட தான் நம்ம வந்து தஞ்சம் எடுத்துக்கணும். ஓகே. ஏன்னா அவர் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஆஹ் நண்பனா, போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம், எல்லா உயிர்வாழிகளுக்கும் உற்ற நண்பனா இருக்கிறது அவர்தான். அவர்தான் நம்மளை காப்பாத்துவாரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன சொல்றாரு பகவத்கீதையில, கௌந்தேய பிரதிஜானகி நமே பக்த பிரணஷ்யந்தி. அர்ஜுனா நீ போய் சொல்லு, நான் சொன்ன என் பக்தர்களுக்கோசம் நம்ம பேச்சை மாத்திடுவேன், நீ போய் சொல்லு. ஏன்னா என் பக்தன் சொன்னானே, பக்தன் சொன்னானேன்றதுக்கோசம் அந்த வார்த்தையில நான் நிற்பேன், என்னுடைய பக்தர்கள் என்னைக்கும் வந்து வீழ்ச்சி அடைவதில்லை, நீ போய் சொல்லுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ அவருடைய காரணமற்ற கருணையால நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் காப்பாத்திட்டு இருக்கார் இல்லையா? ஸோ ஆபத்து நேரத்துல தான் அவனை நம்ம நினைக்கிறோமா? இல்ல இல்ல, அவர் ரொட்டீனா நம்மளுக்குன்னு ஒரு ரொட்டீன் டியூட்டி இருக்கு இல்லையா? அது மாதிரி ரொட்டீனா அவர் வந்து நினைக்க ஆரம்பிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ யார் ஒருத்தன் வந்து அவனை அவாய்ட் பண்றனோ அவர் வந்து கடவுள் காப்பாற்ற மாட்டாங்க. ஓகேங்களா? ஓகே. ஒருத்தனை அவரை கொல்லணும்னு நினைச்சா அவங்க யாரும் காப்பாற்ற முடியாது. அவர் வந்து ஒருத்தரை காப்பாற்றணும்னு நினைச்சா யாராலையும் அவரை வந்து
கொல்ல முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கணும். பட் இந்த மாடர்ன் வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா தத்துவவாதிகள் விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது எதையுமே ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அப்படி அவங்க நிஜமாவே வந்து இன்டெலிஜென்ட்னா இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காங்க இல்லையா? ஸோ நம்ம இந்த உலகத்தில் வந்து தொந்தரவுகள் 4 இருக்கு. ஜென்ம மிருத்யு ஜராவியாதி இல்லையா? இதில் வந்து ஏதாவது அவங்களால தடுத்து நிறுத்த முடிஞ்சுச்சா? இந்த சயின்டிஸ்ட் சொல்றாங்க இல்லையா, நாங்க கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த மாற்றங்கள் நமக்கு எல்லாரும் அனுபவிச்சுட்டு தானே இருக்கிறோம் இல்லையா? அவங்க நிஜமா அறிவாளி இன்டெலிஜென்ட்னா இதுக்கு ஒரு பிரச்சனைக்கு, இந்த பிரச்சனைக்கு அவங்க முடிவு பண்ணியிருக்கணும் தானே? ஸோ அப்போ என்ன தெரியுது இதுலேருந்து, எல்லாருமே இந்த இயற்கையின் சட்டத்துக்கு முன்னாடி ஒன்று தான். ஸோ இயற்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கு. அந்த விதியை வந்து யாராலையும் வந்து பிரேக் பண்ண முடியாது. எப்படி அரசாங்கம் ஒரு உத்தரவு போட்டு இருந்துச்சுன்னா அதை நம்ம கேட்கணும் தானே? அது மாதிரி தான் கடவுள் வந்து ஒரு சட்ட இயற்கை நீதியை கொடுத்துருக்காரு, அதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த விஞ்ஞானிகள், அறிஞர்கள், மதவாதிகள், இந்த பொலிட்டிஷியன் இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுறாங்க, கடவுளை வந்து நம்புறது இல்ல. அவங்கவுங்க தியரிய வந்து அவங்கவுங்க ப்ராபகேட் பண்றாங்க. பட் இங்க வந்து கிருஷ்ண விழிப்புணர்வு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் தீர்வு. நம்ம என்ன வேணும், நமக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா வாழணும், அமைதியா வாழணும்னு ஆசை இல்லையா? அதுக்கு வேணும்னா நம்ம யாரை எடுத்துக்கணும், கிருஷ்ணரை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. யார் ஒருத்தன் கிருஷ்ணன் இல்லாம இருக்கணும்னா அவன் வந்து சந்தோஷமா இருக்க முடியாது. தத் உபேக்ஷிதானாம். ஓகேவா? ஸோ நமக்கு இப்போ அப்பா கிட்ட இருந்து தூரம் இருந்தா எவ்வளோ நாளைக்கு நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையில வாழ முடியும்? நீ மேல் லோகத்துல இருந்தாலும் சரி, கீழ் லோகத்துல இருந்தாலும் சரி, உங்களால சந்தோஷமா இருக்க முடியாது. ஓகேவா? சுபஸ்ரீ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இல்லையா அவங்க? हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு வாசிங்க. यस्मिन् यदो ம். यस्मिन् यदो तर्हि येन सयस्य यस्मात् यस्मै यदा तत् उदयस्तु अपर परो वा पाव करोति विकरोति पृथक् स्वभावः संजोजस्तत् अखिलं भवदः स्वरूपம். படிக்கலன்றதா படிக்கிற மாதா, நீங்க தப்பா நினைச்சுக்க பரவாயில்ல, போறீங்க. ஹரே கிருஷ்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராவது ஒருத்தர் படிக்கணும், அவ்வளவுதான். ஸோ இங்க என்ன டைம் சொல்றது, என் அன்பான கடவுளே, இந்த பௌதிக உலகம்னாவே இங்க வந்து 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணங்கள்ல வந்து யார் யார் தாக்கப்படுறாங்க? முதல்ல சிருஷ்டி பண்ணீங்க அந்த பிரம்மால இருந்து சின்ன உயிரினமான எறும்பு வரையும் இந்த 3 குணங்களால தாக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்க வந்து உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு வேலையை செய்யறதுக்கு காரணமும் நீங்க தான், அதுக்கு விளைவும் நீங்க தான். காஸ் அண்ட் எஃபெக்ட் ரெண்டுமே நீங்களா தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. காஸ் ஃபார் விச் தே ஒர்க். ஓகே. ஒருத்தன் விச் தே ஒர்க், பிளேஸ் வேர் தே ஒர்க், டைம் வேர் தே ஒர்க் இல்லையா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்கள தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ த கோல் ஆஃப் த லைஃப், ஒருத்தனுடைய கோல் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா உங்களை வந்து அடையணும், அதுதான் சொல்றாங்க. இந்த உலகத்துல சிருஷ்டி இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய சக்தினால தான். அப்ப எப்படி வந்து சக்திமான் வந்து ஒண்ணுதான் இல்லையா? சக்திமான் வந்து ஒண்ணுதான் என்றது அது மாதிரிதான் நீங்க. இந்த உலகத்துல வந்து இருக்கிற எல்லா விஷயங்கள் வந்து உங்ககிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றத அவர் சொல்றார். ஓகேங்களா? ஒருத்தன் வந்து நான் வந்து என்ன பாதுகாத்துக்கிறேன், என்னுடைய அப்பா அம்மா இந்த கவர்மெண்ட்டு இதுதான் என்ன பாதுகாக்குதுன்னு நினைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எதனால? இந்த இந்த அமைப்பெல்லாம் கொடுத்தது யாரு? பகவான் கிருஷ்ணர் இல்லையா? சுப்ரீம் பர்சனாலிட்டி காட். அவர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த இடமே பார்த்தீங்கன்னா இயங்காது. ஏன்னா அவர் வந்து எல்லாத்தையும் மேற்பார்வை பண்ணிட்டு இருக்காரு. இந்த பூ உலகம் மாத்திரம் இல்லை, 3 லோகங்கள், அதாவது அப்பர், லோவர் அண்ட் மிடில் பிளானிட்டரி சிஸ்டம், இந்த 3 லோகங்களையும் அவர் தான் வந்து சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால பகவான் என்ன சொல்லியிருக்கோம், கர்மான தெய்வ நேத்ரேன, கண்களால பார்த்து, ஜந்தூர் தேகோ பாப் பா பத்யதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நம்மளுடைய இருதயத்துல, எல்லாருடைய இருதயத்திலும் பரமபுருஷ பகவான் இருந்துட்டு தான் இருக்காரு, எல்லாத்தையும் அவர் விட்னஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்றார். ஸோ பகவத்கீதையில என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் ச. ஸோ நம்ம என்ன செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா அதை எதுக்கோசம் பண்ணணும், கடவுள் பரமபுருஷ பகவானை திருப்தி பண்றதுக்கோசம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு ஒருத்தர் ஒரு ஒரு கோல் இருக்குது, ஒருத்தர் வேற வேற விதமா வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அது எப்படி? கடவுளுடைய தூண்டுதல், கைடன்ஸ்னாலன்றது. ஓகேவா? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா
இங்க ஒரு சென்டென்ஸ் சொல்றாங்க, எஸ்மின் எதோ ஹரி ஏனச்ச எஸ்ய எஸ்மாத். இது என்ன தெரியுது பாத்தீங்கன்னா, என்ன செயல்கள், ஆல் த ஆக்டிவிட்டிஸ் வாட் எவர் தேர் மே பி ஆர் பட் டிஃப்ரெண்ட் ஃபியூச்சர்ஸ் ஆஃப் த, இங்கே என்ன இருந்தாலும் அது என்ன பார்த்தீங்கன்னா கடவுளுடைய எக்ஸ்பான்ஷன் தான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளை எல்லாத்தையும் கிரியேட் பண்ணது அவர் தான். ஓகேவா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறோம், நம்ம யாராவது ஒரே மாதிரி இருக்கிறோமா? இல்லை தானே. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு யூனிக்கி ஃபியூச்சர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அது அது எதனால? கடவுள் அவருடைய சிருஷ்டினால அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல வகைகள் இருக்கு இல்லையா? நான் அதுக்கு ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு நறுமணம் இருக்கு இல்லை, சில மலர்கள் நறுமணம் இல்லாம இருக்கு. அதுதான் அவருடைய கிரியேச்சர்ஸ்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். கிரியேட்டிவிட்டி. ஓகேவா? ஸோ மறுபடியும் இங்க என்ன சொல்றாரு, திருப்பி திருப்பி பிரகலாத மகாராஜா நமக்கு என்ன இன்சிஸ்ட் பண்றாரு, சர்வதர்மான் பரித்தேஜ மாமேகம் சரணம் பிரஜ. நீ வந்து சரணாகதி அடே. அப்போ வந்து எப்படி இருக்கலாம்? சந்தோஷமா இருக்கலாம். நம்மளுடைய நிஜமான பொசிஷன் என்ன? ஸ்பிரிச்சுவல். நம்ம எல்லாம் அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு அங்க துணுக்கு இல்லையா? எல்லா விஷயமுமே அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதுதான் வந்து நாரத பஞ்சராத்துல வந்து நாரத முனி சொல்றார், நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய, நம்ம சொல்லலாம், நமக்கு வந்து ஏதோ ஒரு வேலை செய்யறதுனால நமக்கு ஒரு பட்டை இருக்கும், டீச்சர், லாயர், இன்ஜினியர்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கீழே தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் என்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அவருடைய, நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒரு செய்யறதுக்கு வந்து 3 விஷயங்கள் காரணம்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சுக்கணும். அதை எப்படி விலாவரியா சொல்றாங்கன்னா, ஸ்வரூபேன அவஸ்திதி. ஓகே. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலே அவருடைய கான்ஸ்டியூஷனல் பொசிஷன்ல இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து முக்தி வேணும், இந்த பௌதிக பந்தத்துல இருந்து வெளியே வரணும். புஷ்பா மாதாஜி இந்த 21வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. மாய மனஸ் ஸ்ருதி கர்ம கர்மம பலியா हरे कृष्ण माता जी। பலேன கந்தி போதித்த हरे कृष्ण குண माता जी। मया वासिके माता जी। வாசிங்க வாசிங்க मया मन श्रेयति कर्म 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 माया बोलिया फलेन कोडित गुणानुमादेन पुंसा चण्डमयां यत् अजाय पिता षोडशरं षोडशरं संसारचोकरम् अजाको तित्त तितारत्वात् अन्यः। हरे कृष्ण माता जी। சின்னதா ஹரே இருக்குன்னு கிருஷ்ணா. நினைக்கிறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்டில் பாடி நமக்கெல்லாம் தெரியும். நமக்கு வந்து ஸ்தூல உடம்பு இருக்கு, சூக்ஷ்ம உடம்பு இருக்கு. இந்த ஸ்தூல உடம்பு வந்து பாத்தீங்கன்னா எதனால ஆனப்பட்டது? 3 விஷயங்கள், மனம், புத்தி, அகங்காரம். இந்த ஸ்தூல ஸ்தூல உடம்பு வந்து 5 விஷயத்தால ஆனது, கிராஸ் பாடி இல்ல பஞ்சபூதங்கள் ஆனது. சூட்ச உடம்பு வந்து பாத்தீங்கன்னா 3 விஷயத்தால ஆனது, மனம், புத்தி, அகங்காரம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து எதனால கிரியேட் ஆச்சு, எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ஒரு ஏஜென்ட் இருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா துர்காதேவி. அவங்க தான் வந்து இந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜி இல்லையா? அவங்க மூலியம் தான் வந்து நீங்க வந்து படைக்கிறீங்க இத. ஓகேவா? இந்த மனசு இருக்கு இல்லையா, அது வந்து என்ட்ராப் ஆகுது. இங்க வந்து பல விதமான விஷயங்களை வந்து பாக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதை அனுபவிக்கணும்னு நினைக்குது. தான் வேலை செஞ்சு தானே அனுபவிக்கிறவங்கள வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேதங்களை கர்ம காண்டர்கள், பலன் நோக்கு செயல்களை செய்யற வந்து கர்ம காண்டீர்கள் அப்படின்னு சொல்றாங்க, கர்மீஸ்ன்னு சொல்லிட்டு. ஓகேவா? அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஆஹ் கிருஷ்ணரை மறந்துட்டு அவங்க செய்யக்கூடிய செயல்களை அவங்களே வந்து அவங்கள வந்து பிணைச்சிக்கிறாங்க. அதே ஒருத்த வந்து கடவுளுடைய தாமரை திருவடிக்கு வந்து சரணடைந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த என்டாங்கல்மெண்ட், அதாவது என்ன சொல்றது, என்டாங்கல்மெண்ட்லேருந்து அந்த சம்பந்தப்பட்டதுலேருந்து, அதாவது ஒரு செயல் செய்யறதுனால ஒரு விளைவு வருது இல்லையா, அந்த விளைவிலுடைய பலன்களுக்குள்ள அவன் சிக்கி தவிக்கிறான். அதுல இருந்து அவன் வெளியே வருவான், உங்ககிட்ட வந்து தஞ்சம் எடுந்த அப்படின்னு சொல்றாரு. அக்கர்மாசுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை செய்யறவனுக்கு வந்து விடுதலை கிடைக்கும். ஓகேவா?
ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க பகவத்கீதையில சொல்றாரு, அகம் சர்வஸ்ய பிரபுவோ, நான் எல்லா இடத்துலையும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து பௌதீக உலகமா இருக்கட்டும், இந்த ஆன்மீக லோகமா இருக்கட்டும், என்னோட ஆணைப்படி தான் எல்லாம் செய்யுது. ஓகேவா? இங்க வந்து நான் என்ன வச்சிருக்கேன், என்னோட ஏஜென்ட். நம்ம ஒரு இன்சூரன்ஸ் ஏதாவது கட்டணும்னா நம்ம ஏஜென்ட் மூலமா போறோம் இல்லையா? அதே மாதிரி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஒரு ஏஜென்ட் வச்சிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துர்காதேவி, சம்பு. அவங்க தான் வந்து இங்க வந்து எல்லா அவருடைய ஆணைப்படி இங்க வந்து எல்லா சிருஷ்டிகளும் பண்றார். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய டைரக்ஷன், பகவானுடைய டைரக்ஷன் இல்லாம இங்க எதுவுமே நடக்கிறது இல்லை. ஓகேவா? யாரும் வந்து சுயமா வந்து இயங்கவே முடியாது. ஓகேவா? ஸோ அது வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ கடவுள் இங்க வந்து பாருங்க, இந்த இது ரொம்ப அழகான பாயிண்ட். இதை நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். இந்த உயிர் வாழினங்கள் வந்து நான் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுது. ஓகே. ஸோ இவன் ஆசைப்படுறானேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் கூட பசங்க ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு நம்ம வாங்கி கொடுக்கோம் பாருங்க. அது மாதிரி தான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அதுக்கு தேவையான சலுகைகளை கொடுக்குறார். ஓகேவா? சலுகைகளை கொடுத்து இந்த பிரகிருதி இருக்கு இல்லையா, இந்த இயற்கையை, அதை வந்து என்ன பண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டேட் பண்ணுது நம்ம அனுபவிக்கிறதுக்கு. நம்மளுடைய ஐடியாஸ், பிளான்ஸ் எல்லாத்தையும் வந்து அது மூலமா வந்து நம்ம நிறைவேற்றிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பண்றோம். ஸோ இந்த சிருஷ்டி பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16 விதமான மூலக்கூறுகளை வந்து இது பண்றாரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அப்புறம் வந்து பஞ்ச மகாபூதங்கள், நம்ம மனசு, இதெல்லாம் சேர்ந்த 16 வருது. இதை வந்து யார் சிருஷ்டி பண்றாரு? மகத்தத்துவமா வந்து மகாவிஷ்ணு வந்து சிருஷ்டி பண்றார் இல்லையா? ஸோ இவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், புலனுகர்வு செயலில் ஈடுபட்டு மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணிட்டு இருக்கான், பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள வரான். பட் கடவுளுடைய நோக்கம் என்ன, நீ இதுல இருந்து வெளியே வாடான்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பண்ணி கொடுக்குறார். ஓகேவா? அதுதான் வேதங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ வேதத்தினுடைய கோட்பாடு. பட் மனுஷன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், அவர் சொன்னதை விட்டுட்டு வேற எதையோ பண்றான். என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படி, தனக்கு பிடிச்சமான தேவர்களை வழிபடுறான், அதனால தேவலோகத்துக்கு போறான். அப்புறம் பித்ரு வழிபடுறதுனால பித்ரு லோகத்துக்கு போறான். ஓகே. ஸோ அவன் இஷ்டப்படி பண்றதுனால அவன் அந்தந்த லோகத்துக்கு போறான். யார் ஒருத்தன் நிஜமா பக்தி பண்றானோ அவன் எங்க வரான், என்னுடைய லோகத்துக்கு வரா. அந்த லோகத்துக்கு போனா நமக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி, நம்ம திரும்பி வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஸோ அவன் விருப்பப்படி தான் வந்து இங்க அவன் திரிஞ்சிட்டு இருக்கிறான். ஓகேவா? எப்படி வந்து ஒரு விலங்குக்கு ஒருத்தன் வந்து ஒரு விலங்கு வந்து ஒரு கூட்டுக்குள்ள இருக்கிறானோ, அது மாதிரி அவன் வந்து இந்த பௌதீக வாழ்க்கையில ஒவ்வொரு பிறவில ஒவ்வொரு உயிரினமா பிறந்துட்டு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மானந்த பிரமேத்திய கோண பாக்கியவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பய பக்தி லதா பீஜா. இந்த வேர்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குரு கிருஷ்ண பிரசாதே பாயே பக்தி லதா பீஜா. ஸோ நம்ம இங்க வந்து மனுஷ பிறவி எடுத்திருக்கோம், நமக்கு ஒரு ஆன்மீக குரு கிருஷ்ணர் கொடுத்துருக்காரு. குரு கிருஷ்ணர் இந்த இது எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். குரு வந்து வேற யாரும் இல்லை, கிருஷ்ணருடைய பிரதிநிதி தான் குரு. அவரை மூலியமா வச்சுக்கிட்டு நம்ம இந்த பக்தியில தான் பீஜம் நம்ம இருதயத்துல எல்லார்கிட்டயும் வந்து விதைக்கிறார். ஓகே. சீட் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். ஓகே. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், இப்போ எப்படி நம்ம தெருவில் ஒரு செடி வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஆடு மாடு வந்து மேய்க்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு வேலி போடுவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம இருதயத்தில் வந்து ஒரு பக்தியில தான் பீஜை போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தண்ணி ஊற்றுவோம், வெளியே இருக்கிற செடிக்கு தண்ணி ஊற்றுவோம். அப்போதான் அந்த விதை வந்து ஒரு செடியாக வரும், மரமாக வரும். ஓகே. அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய பக்திக்கு வந்து எது தண்ணின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ற நாம ஜபம். ஓகேங்க. ஸோ அப்புறம் வந்து பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கணும். அப்போ பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்லா வளரும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பண்பு பண்பு பக்குவம் அடைவோம் நம்ம. ஓகேங்களா? ஸோ அப்போ பக்குவம் அடைஞ்சு கிராஜுவலாக நம்ம வந்து முக்திக்கு போவோம். ஓகேவா? ஒருத்தங்களுக்கு முக்தி வேணும்னா இதை விட்ட வேற வழியே இல்லை. அவன் யாரை யூஸ் பண்ணிக்கணும், குரு கிருஷ்ண பிரசாத பாய். ஓகே. சரியா யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபுவே சொல்றார். ஓகே. சித்ரா மாதாஜி நீங்க படிங்க 22. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிக்கிறீங்களா? ருக்மணி மாதாஜி. ம். ஹரே கிருஷ்ணா. सत्वं हि निद्य विजितात्मा गुणा स्वधर्मा कलोबस्ति कीर्त विसृजा राज्य विसर्ग शक्ति
चक्रे विस्त्रस्तम् अजायेश्वर सोद सोदसारे निबिध्यामणम् उपगर्ष विभो प्रपन्नम हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. ஸோ இங்க பிரகலாத மகாராஜா சொல்றாரு, என் அன்பான கடவுளே, நீங்க வந்து சுப்ரீம் கிரேட், நீங்க தான். ஓகேவா? நீங்க வந்து என்ன பண்ணீங்க, இந்த பௌதிக உலகத்துல வந்து 16 மூலக்கூறுகளை வச்சு கிரியேட் பண்ணீங்க, சிருஷ்டி பண்ணீங்க. பட் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகத்தை கிரியேட் பண்ணீங்க, படைச்சீங்க. பட் நீங்க வந்து எப்படி இருக்கீங்க, திவ்யமானவரா இருக்கீங்க. இந்த பௌதீக பொருட்களால நீங்க வந்து களங்கம் அடையவே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டாரு. அது இல்லாம நீங்க இந்த காலமாவும் நீங்க தான் இருக்கீங்க, காலத்தை வந்து நீங்க தான் ரெப்ரசன்ட் பண்றீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ யாரும் உங்களை வந்து கான்கொயர் பண்ணவே முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து இந்த காலத்தினோட சக்கரத்துக்குள்ள வந்து நசுங்கி இருக்கிறேன். நான் வந்து இப்போ வந்து ஹரே கிருஷ்ணா, நான் வந்து உங்ககிட்ட வந்து ஃபுல்லா சரணடைகிறேன். நீங்க தயவு செய்து எனக்கு வந்து உங்களுடைய தாமரை திருவடியில வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேங்களா பிரகலாத மகாராஜா? ஸோ ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும் சொல்லிட்டு இங்க சொல்றாரு பாருங்க பிரபுபாதா. இந்த உலகத்தை எல்லாம் படைச்சது, இங்க இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் இந்த கிரியேட்டர் வந்து பகவான் கிருஷ்ணர் இல்லைங்களா, சுப்ரீம் பர்சனாலிட்டி. அவர்கிட்ட தான் வந்து எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கு. அவர் தான் கண்ட்ரோலர் ஃபார் எவ்ரி திங். ஓகே, நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுண்டப்படுகிறோம். அவர் வந்து கண்ட்ரோலர். அந்த மாய சக்தியில நம்ம வந்து கண்ட்ரோல் ஆகியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய கான்ஸ்டியூஷனல் பொசிஷன், நம்மளுடைய பொசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜீவேர சொரூபகே கிருஷ்ணரே நித்யதாஸ். நம்மளுடைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் கிருஷ்ணருக்கு வந்து நித்யதாசரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ யார் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ, ஹரே கிருஷ்ணா, தேர்ஃபோர் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட வந்து தஞ்சம் அடைஞ்ச நம்ம வந்து இந்த கட்டுண்ட நிலையிலேருந்து வெளியே வர முடியும்னு அப்படின்னு சொல்றாங்க. மாம் ஏவஹே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. ஸோ இந்த மாயை வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட கண்ட்ரோல் ஆகும், யாரை டச் பண்ணாதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை தான் டச் பண்ணாது, கிருஷ்ணரை வந்து ஒன்றுமே பண்ணாது. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும், அவர்கிட்ட போய் தஞ்சம் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ மகாராஜா ரிஷி பிரகலாதா மறுபடியும் பிரார்த்தனை பண்றார். சி, என்னை வந்து காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை. ஓகேவா? நீங்க ஒருத்தர் தான். ஓகே, நீங்க வந்து என்னை வந்து காப்பாத்துங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி 3 பாயிண்ட் சொன்னோம் பாத்தீங்க, அது வந்து இங்க திருப்பி சொல்லுவார் பாருங்க. எப்படி வந்து ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா தாய் தந்தைகளால மாத்திரம்தான் வந்து காப்பாற்றப்பட முடியல. ஓகேவா? ஸோ அப்போ வந்து அதுக்கு குழந்தைக்கு இறப்பு ஒண்ணு வருது, அந்த தாய் தந்தை யாரும் காப்பாத்திருக்காங்களா? இல்லை தானே. எந்த நோயாளி ஏன் வந்து டாக்டர் காப்பாத்தினது இல்லை இல்லையா? ஆனா இறக்கும் சமயம் வந்து அவன் இறந்து போடுறான். அதே மாதிரி எவனோ ஒருத்தன் வந்து மூழ்கிட்டு இருக்கான, எந்த படகோட்டியும் போயிட்டு அவனை வந்து எல்லா படகோட்டியும் போயிட்டு அவன் காப்பாத்துறது அவன் இறங்குவான், நீச்சல் அடிச்சு காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணுவான். பட் அதுல எவ்வளவு அளவுக்கு வந்து அவன் வந்து சக்சஸ் ஆறான்றது நமக்கு தெரியாது இல்லைங்களா? சோ இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா சஃபரிங் இருக்குது, துன்பம் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், அவருக்கு சொன்னார் பாருங்க பகவத்கீதையில ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4வது முறை வருது இல்லையா? பிரகலாத மகாராஜா அத்தனை முறை மேற்கோள் காட்டிருக்கார் இல்லையா? சர்வதர்மான் பரித்தேஜ்ய மாமேக்கம் சரணம் ரஜ அகம் தொம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷாமி மா சுச்சக. ஸோ நம்ம என்னெல்லாம் செயல்களை செஞ்சுட்டு இருக்கோமோ அதெல்லாம் நிறுத்திட்டு அவர்கிட்ட சரணாகதி ஆகணும். சரணாகதி ஆயிட்டு நம்ம செய்ய வேண்டிய செயல்களை வந்து கிருஷ்ண உணர்வோட செய்யணும். அப்புறம் நம்ம சொன்னோம் அவர் வந்து காலமா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்ப காலத்தினுடைய சக்கரம் எப்படி, 3 நிலைகள், அதாவது நிகழ்காலம், இறந்த காலம் அண்ட் வருங்காலம், அதுவும் அவரா தான் இருக்கிறாரு. இங்க 2 வார்த்தை வந்து இம்பார்ட்டன்ட் சொல்றாங்க. நிஷ் நிஷ்பித்யாமானா, அதாவது நான் வந்து காலத்தால வந்து நொறுக்கப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதர் சொல்றாரு. இன்னொரு வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா பிரபன்னம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து தஞ்சம் அடையுது. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? நான் நசுக்கப்பட்டுட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு யார் வந்து என்னை காப்பாற்றணும்? பகவான் தான் காப்பாற்றணும். இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பிரபுபாதா வந்து ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. ஒரு ஒரு குற்றவாளி இருக்கார். அந்த குற்றவாளியை வந்து சிறையில் போட்டாங்க, சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அவனுடைய நடத்தை எல்லாம் பார்க்குது அந்த கவர்மெண்ட் இல்லையா? நமக்கெல்லாம் தெரியும், அந்த குடியரசு தினம் சுதந்திர நாள்லாம் வந்தாங்க வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க நன்னடத்தை பேசிஸ்ல வந்து அந்த கைதிகளை வந்து விடுதலை பண்ணுவாங்க இல்லையா? அத மாதிரிதான் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவர்கிட்ட தஞ்சம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து நம்மள வந்து இந்த பௌதீக சுழற்சியில இருந்து விடுதலை பண்ணுவாரு. சோ நம்ம யார்கிட்ட அப்பீல் பண்ணணும்? பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து நம்ம ஒரு விண்ணப்பம் போடணும். அது எப்படி போட முடியும்? எந்த கோர்ட்டுக்கு போயிட்டு போடணுமா? இல்ல, நம்ம மனசுன்ற கோர்ட்ல இருந்து அவருக்கு ஒரு அப்பீல் கொடுக்குறேன், என்ன காப்பாத்துங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு, காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு போடலாமா எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. நிச்சயம் மாதாஜி. ஓகே. சோ அதுக்கு அடுத்தது ஸ்லோகம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சித்ரா மாதாஜி வாசிக்கிறீங்களா? हरे कृष्ण दृष्टा मया दिवि विभो किल दिष्ण्यपानाम् आयुष्यो विभवयिच्छति याज्ञयो नोऽयम् यस्मत्पितुः कुपित हासविसृजिन्नो विस्फूर्जितेन लुलिता सतुते निरस्तः हरे कृष्ण माताजि। ஹரே கிருஷ்ணா. இப்ப சொல்றாரு, என் அன்பான கடவுளே, இந்த உலகத்துல பொதுவா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா நன்ற ஆயுசோடையும் நல்ல நீண்ட ஆயுசோடையும் எல்லா செல்வ வளங்களோட சந்தோஷமா இருக்காங்க. ஏன்? நான் எங்க அப்பாவையே பார்த்தேன். எங்க அப்பாவுடைய புருவம் அசைஞ்சா போதும் இந்த தேவர்கள்லாம் வந்து மறைஞ்சிருவாங்க. ஓகேவா? ஏன்னா அவர் அவ்வளவு அளவுக்கு பலம் வாய்ந்தவரா இருந்தார். பட் அப்படியாப்பட்ட பலம் வாய்ந்த எங்க அப்பாவே என்ன பண்ணீங்க நீங்க? ஒரே நிமிஷத்துல வந்து பொசுக்கிட்டீங்க. அவர் இப்ப காணாம போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? கடவுள் வந்து ரொம்ப வலிமையானவர்ன்றதை தெரிஞ்சுக்கணும் நம்ம இந்த இடத்துல. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ அவர் இல்லாம பொசுக்கிட்டீங்க. அது மாதிரி நம்ம இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேரை பாக்குறோம். அதாவது அரசியல்வாதிகள், அப்புறம் வந்து மிலிட்டரியில இருக்கக்கூடிய கமாண்டர்ஸ், லைக் இவங்க உதாரணம் சொல்றாங்க பாருங்க, நெப்போலியன், ஹிட்லர், சுபாஷ் சந்திர போஸ், காந்தி, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறாங்களா? அப்போ இருக்கிற சமயத்துல வந்து ஒரு பெயரும் புகழோட இருந்தாங்க. அவங்க மறைஞ்சிட்டாங்க, நம்ம எல்லாரையும் மறந்துட்டோம் இல்லைங்களா? எத்தனை பேர் நம்ம டெய்லி நெப்போலியனை நினைக்கிறோம், ஹிட்லரை நினைக்கிறோம், சுபாஷ் சந்திர போஸை நினைக்கிறோம் இல்லையா? அந்த காசு நோட்ல இருக்கிற காந்தியை கூட நினைக்க மாட்டோம் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி ஆமா ஆமா ஆமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காந்தி காந்தி மாதிரி எத்தனையோ பேர் சொத்துக்காக போராடி இருக்காங்க. அவர் போய் என்னன்னு கேட்கறாங்க இப்பெல்லாம். இல்லையா? காந்தியோட ம். தியாகம் பண்ணவங்களா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பேர் இல்லை, இதுக்கு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க இப்பெல்லாம். என்ன பண்றது? சோ அதே நேருக்கு மாதிரி பார்த்து ஹரே கிருஷ்ணா. சோ காலம் பிரகலாத் மாறி. மகாராஜர் வந்து சொல்றார், எங்க அப்பாவுடைய செயல் எல்லாம் பார்த்தேன் நானே, நிறைய பேரும் பார்த்தாங்க, இப்ப அவரே காணாம போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ ஆஹ் இந்த பௌதீக உலகத்துக்கு வந்து பிரகலாதர் வந்து முக்கியத்துவம் கொடுக்கல. ஓகேங்களா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதீக உடலுக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. இங்க வந்து வைஷ்ணவ வந்து நல்லா புரிஞ்சுக்கலாம். இந்த செல்வ வளங்கள் எல்லாமே வந்து ஒரு நாள் வந்து என்ன ஆகும்? மறையக்கூடியது இல்லைங்களா? எல்லாமே வந்து இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாம் வந்து மறையக்கூடியதுன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. சோ அவங்க எதை வந்து சிறந்ததுன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. கடவுள் தான் வந்து பாத்தீங்கன்னா கிரேட்டர் இல்லையா? பகவான் கிருஷ்ணர் தான் வந்து ரொம்ப உயர்ந்தவர். அதனால அவர்கிட்ட வந்து சரணாகதி அடையணும்ன்றதுதான் வந்து புத்தி உள்ள மனுஷன் வந்து செய்வான். அந்த ப்ரொபோசலை அவர்கிட்ட வைப்பாங்க. யார் அவர்கிட்ட வந்து சரணாகதி அடைகிறாங்களோ அவங்கள வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்தும் இந்த ஜென்ம ஜரா ஆஹ் வியாதியில இருந்து காப்பாத்துவாரு. 24 ஸ்லோகம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. तस्मात् तस्मादंस्तनुभित्तम् अहम् असिसोऽन्यजना ऐश्रियं विभवम् ऐन्द्रियम् अविन्स्यात्
गच्छामि चेते विरुष्टि विल् विलुलिय डिटान् क्रमेण काल मोनोपनाय मां निजाबृतो पर्स्वम् हरे कृष्ण ஹரே माताजी கிருஷ்ணா. ஸோ எனக்கு அன்பான கடவுளே, எனக்கு வந்து இப்போ ஃபுல்லாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு அனுபவிச்சுட்டேன். இந்த உலக செல்வ வளங்கள், இந்த மிஸ்டிக் பவர், சரி, வாழ்நாள் வாழ்றது, வாழ்க்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜீவராசிகளும் என்ஜாய் பண்ணுது. பிரம்மாலேருந்து எறும்பு வரையும் இருக்கிறத பார்த்துட்டேன். பட் நீங்கள் காலமாக இருந்து எல்லாத்தையும் அழிக்கிறீங்க, அதையும் நான் பார்த்துட்டேன். அதனால எனக்கு இந்த எந்த செல்வ வளங்களும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஐ டு நாட் விஷ், இது எனக்கு வேணும்னு நான் நினைக்கல. எனக்கு வந்து என்ன வேணும், உங்களுடைய தாமரை திருவடியில ஒரு இடம் வேணும். அப்புறம் வந்து உங்களுடைய டு டச் இன் டச் வித் பியோர் டிவோட்டிஸ், தூய பக்தர்களுடைய சவாச கொடுங்க. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன், உங்களுக்கு வந்து சேவை செய்வேன். எப்படின்னா ரொம்ப சின்சியரா ஒரு வேலைக்காரன் மாதிரி நான் உங்களுக்கு சேவை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். பாத்தீங்களா எவ்வளவு அழகு பக்குவம் வந்திருக்குது. ஸோ நம்மளும் என்ன பண்ணணும், பிரகலாத மகாராஜாவுடைய பாத சுவட்டை வந்து நம்ம பின்பற்றணும். அப்படி பின்பற்றும் போது பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே வந்து வீழ்ச்சி அடைய மாட்டோம். ஒவ்வொரு நிமிஷம் வந்து கடவுள் வந்து நம்மளை காப்பாத்துறாரு. இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா புலன்கள் இருக்கு, இந்த உடல் வந்து அழியக்கூடியது. பட் இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது, அது வந்து என்னைக்கும் அழியாதது. அதான் வந்து சொல்றாரு, நான் ஹன்யத்தே அந்நியமானே சரீரே. இந்த சரீரம் வந்து அழியும், பட் ஆத்மா வந்து அழியவே அழியாது. இது வந்து புத்தி உள்ள ஒரு மனுஷன் வந்து தெரிஞ்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதனால அவன் வந்து எதுக்குமே வந்து ஏங்க மாட்டான் அப்படின்னும் இங்க சொல்றார். ஓகேவா? சோ ஒருத்தன் வந்து தன்னை காப்பாத்திக்கணும்னு அவன் தூய பக்தனா இருந்த என்ன பண்ணுவான், நரோத்தமதாஸ் தாக்கூரா சொல்றார் பாருங்க, சாதியா வைஷ்ணவ சேவ நிஸ்தார பாயச்சே கேபா. ஓகேவா? ஒருத்தன் வந்து தன்னை காப்பாத்திக்கணும்னா கிருஷ்ண கிட்ட போகணும், ஃபுல்லா சரணாகதி அடையணும்னு சொல்லிட்டு சொல்றார். அவருடைய லீலைகள் ஜென்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதக, அப்படி புரிஞ்சுட்டு அவர்கிட்ட வந்து சரணாகதி அடைந்து அவனுக்கு வந்து நன்மை அடையும்னு நன்மை கிடைக்கும்னு சொல்றார். ஓகேவா? மறுபடியும் பிரகலாத மகாராஜர் நரசிம்ம தேவர் கிட்ட வந்து சொல்றார், தூய பக்தர்களோட சங்கம் வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. சோ அப்படி இருந்தாதான் என்ன ஆகும், மகாஜனோ ஏன கத ச பந்தக. அப்ப வந்து என்ன ஆகும், நம்மளும் இந்த புலனுறவு செயல்கள்ல வந்து ஈடுபட மாட்டோம் இல்லைங்களா. அப்போ வந்து சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் ஆஃப் த லார்ட். ஓகே, தாசானு தாசானு தாசா, அந்த மாதிரி மனோபாவம் நமக்கும் வரும். இந்த பௌதிக உலகம் எல்லாமே மாயேன்றத சொல்றார். சோ நம்ம ஸ்ட்ரிக்டா பிரகலாதருடைய பாத சுவட்டை பின்பற்றணும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய செல்வ வளங்கள் இருக்கு. அதாவது புக்தி முக்தி சித்தி. நமக்கு தெரியும் புக்தின்னா என்ன, நல்ல ஒரு நிலையில அடையிறது, அதாவது மேல் லோகத்துல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய விஷயத்த வந்து நல்லா என்ஜாய் பண்றது. ஓகேவா? முக்தின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம வந்து பொருளாதார விஷயத்துல வந்து நல்லா வந்து முன்னேறி இருக்கிறது. சித்தின்னா ஆஹ் யோகங்கள் பண்றோம் இல்லைங்களா, அஷ்ட சித்தி, அனிமா லகிமா மகிமா, நினைச்ச மாதிரி மாறுறது. இந்த எதுவுமே எனக்கு வேணாப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? இது எல்லாத்தையும் அவர் என்ன பண்றாரு, ரிஜெக்ட் பண்றாரு. அவருக்கு என்ன வேணும்னு சொல்றாரு, நான் சும்மா உங்ககிட்ட வந்து உங்களுடைய பக்தர் தூய பக்தருடைய ஆஹ் ஆஹ் வழிகாட்டில வந்து நான் அப்பரண்டிஸா வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்றார். அதாவது ட்ரைனிங் பீரியட்ல இருப்போம் இல்லைங்களா, அதுதான் வந்து அப்பரண்டிஸ்ன்னு சொல்லுவோம். அப்ரெண்டிஸ். ஓகேவா? அது மாதிரி நான் வந்து ட்ரெயினரா ட்ரெயின் அப் ஆயிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? 25 ஸ்லோகம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சித்ரா மாதாஜி வாசிங்க. சுகா மிருகதிருஷ்ணிரூபாக வேதம் கலேவரமசேஷபுஜாம்பிரோகக निर्विद्यतेन तु जनो यदपि विद्वान् कामानलं मधुलभैः शमयं दुरापैः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா.
ஸோ இந்த உலகத்துல வந்து சந்தோஷம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹம், இந்த பாலைவனத்துல வந்து அந்த தண்ணி தெரியிற மாதிரி இருக்கும், ஆனா தண்ணி இருக்காது. மிராஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தான். நம்ம இப்போ சந்தோஷமா இருக்கிறோம்னு நினைக்கிறோம், பட் அது அடுத்த செகண்ட்ல வந்து ஏதோ ஒரு துக்கம் வரும். அதுதான் வந்து இந்த உலகத்துடைய இயற்கைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தற்காலிகமான சந்தோஷத்துக்கோசம் நம்ம என்ன பண்றோம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம் இல்லைங்களா. சோ அதுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கோம் நம்ம. ஓகேவா. சோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், இது வந்து தற்காலிகமானது, இது எல்லாம் வந்து மாயைக்கு உட்பட்டது. அதுக்குதான் இங்க ஒரு பெங்காலி சாங்கை வந்து இங்க சொல்றாரு. நான் வந்து இந்த வீடை கட்டினேன் என்னோட சந்தோஷத்துக்கோசம், பட் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நெருப்புல வந்து எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு. ஓகேவா. சோ நம்ம வசதியா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒண்ணு பண்ணோம், சந்தோஷம் கொடுக்கும்னு சொல்லிட்டு. பட் என்ன ஆச்சு, அது சாம்பலான பிறகு அவர் சந்தோஷமா இருப்பாரா? கஷ்டப்படுவார் இல்லையா. அது மாதிரி நம்ம எல்லா பிளான் ஒன்னொன்னும் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து என்ன ஆகுது, கால போற சமயத்துல வந்து அது நாசம் அடையுது அப்படின்றத நம்ம இங்க வந்து சொல்றார். ஓகேவா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொலிட்டீஷியன்ஸ் வராங்க. அவங்க என்ன பண்றாங்க, என்னுடைய ராஜ்யம் இப்படி இருக்கணும், நான் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவேன் அப்படிலாம் பண்றாங்க. பட் அவங்களே கடைசியில இல்லாம போயிடுறாங்க இல்லையா. சோ பிரகலாத மகாராஜா வந்து சொல்றார், இங்க இருக்கிறது எல்லாம் வந்து தற்காலிகமான சந்தோஷம். ஓகேவா. நம்ம இந்த உடம்ப வந்து இந்த புலனுகர்ச்சிக்கோசம் ஈடுபட தேவையில்லை. நம்ம மறுபடியும் மறுபடியும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மறுபடியும் மறுபடியும் பிளான் பண்றோம். அந்த பிளான் பண்ணி பண்ணி எவ்வளவு அளவுக்கு வந்து சக்சஸ் ஆயிருக்கும், பக்தியில தான் முடிச்சிருக்கோம். அதனால நீங்க பிளான் பண்றதே நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. சோ எப்படி வந்து எரியிற நெருப்புல வந்து எண்ணெய் போட்டா, நெய் போட்டா வந்து எரியுமா அணையுமா? எரியும், நல்லா எரியும். நல்லா எரியும் இல்லையா. அது மாதிரிதான் நம்ம வந்து, நான் வந்து இதை பண்ண நான் வந்து சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பிளான் பண்ணிட்டு இருக்கோம். சரி நேத்து தான் ஃபெயிலியர் ஆயிட்டேன், இன்னைக்கு இது பண்ணலாம்னு நினைக்கிறோம், அது கூட ஃபெயிலியர்ல போதும் இல்லையா. அததான் வந்து இங்க வந்து காட்டுத்தீ இல்லையா, பவமகா தாவாங்னி. இது யாரால அணைக்க முடியும், குரு ஒருத்தர்னாலதான் அணைக்க முடியும். சோ நம்ம வந்து குரு சொல்ற மூலியமா கிருஷ்ணர் கிட்ட வந்து சரணடையணும். அப்பதான் வந்து நமக்கு உண்மையான சந்தோஷம் கிடைக்கும்ன்றத சொல்றாங்க. ஓகே. 26 ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சித்ரா மாதாஜி இருக்கிறீங்களா நீங்க? இருக்கேன், நான் இருக்கேன் மாதாஜி. வாசிக்கவா? स्वाहं रजप्रभवैः च तमोदिकेऽस्मिन् जातः सुरेतरकुले क्व तवानुकम्पा न ब्रह्मणो न तु भवस्य न वैरमाया यन्मे पितः शिरसि पद्मकरप्रसादः। हरे कृष्ण। ஹரே. இங்க வந்து கடவுளே, நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசுர குடும்பத்துல பிறந்தேன். இங்க வந்து என்ன குணாதிசைகள் இருக்கு, ரஜோகுணமும் தமோகுணமும் இருக்கு. என்னோட நிலைமை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். பட் இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய காரணமற்ற கருணையினால பிரம்மாவுக்கும் சிவனுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் கொடுக்காத விஷயத்த வந்து நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க. அது என்ன, உங்களுடைய தாமரை திருக்கை கரத்தை வந்து என் தலைமையில வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா. அவர் விழுந்து நமஸ்காரம் பண்ணும்போது அந்த சலுகையை நீங்க வந்து எனக்கு தான் கொடுத்துருக்கீங்க, நித்தியமா உங்க கூடயே இருக்கிறாங்களே அவங்களுக்கு யாருக்கும் கொடுக்கவே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. இது உங்களோட காரணமற்ற கருணை. சோ கடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டுண்ட ஆத்மா மேல வந்து கருணை இருக்கு. ஓகேவா. அதுக்கு வந்து அவருடைய கருணையை நம்ம வாங்கணும்னா நமக்கு வந்து இந்த 3 குணங்களை விட்டு வரணும். ஓகேங்களா. ஆஹ் இந்த 3 குணங்கள் நமக்கு பக்தி பண்றதுக்கு தேவையே இல்லை. இந்த 3 குணங்களை விட்டுடணும். ஓகேங்களா. சோ இந்த 3 குணங்களை விட்டதுனால பிரகலாத மகாராஜா ஆன்மீக தளத்துல இருக்கார். இந்த சரீரம் இருந்தாலும் அவருக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த சரீரம் வந்து பாத்தீங்கன்னா அறியாமையில இருக்கு இல்லையா. அந்த ஆத்ம நிலையை அவர் புரிஞ்சுக்கிட்டார் இல்லையா. அந்த இந்த 3 குணங்களை விட்டு போயிட்டார் அவரு. சோ சிறந்த பக்தரா இருக்கார். ஏன், இப்போ பிறப்பால பாத்தீங்கன்னா அசுரகுலம், பட் நிலை இப்போது இந்த இருக்கிற நிலை பாத்தீங்கன்னா ஆன்மீக நிலை. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் உடம்பு கூட வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்பிரிச்சுவல் ஆயிடுச்சு, ஆன்மீக மயமானது. அதுதான் வந்து ஒரு தூய பக்தருடைய உடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு வந்து உதாரணம் சொல்றாங்க, அதை புரிஞ்சுக்கணும்னு. இப்போ வந்து ஒரு இரும்பு கம்பி இருக்கு, அதை நெருப்புல வச்சு நம்ம சுட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும், சிகப்பா மாறிடும்
அந்த நெருப்பின் தன்மை வந்து அந்த ராட் எடுத்துக்கும். அது மாதிரிதான் நம்ம வந்து தூய பக்தர்களுடைய சவகாசம் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பக்தி பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் வந்து என்ன ஆயிடும், ஆன்மீக மயமாயிடுவோம், ஸ்பிரிச்சுவலைசர் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மத்வாச்சாரியார் சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லக்ஷ்மி தேவி வந்து எப்பவுமே வந்து கிருஷ்ணர் பகவான்களுடைய இருதயத்துல இருக்காங்க. அவங்களுடைய பாதத்துக்கு வந்து சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்காத விஷயத்த வந்து பிரகலாதுக்கு கிடைச்சிருச்சேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன்னா பிரகலாதனை வந்து பாத்தீங்கன்னா இப்ப மோர் வேல்யூபிள். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியை காட்டிலும் உயர்ந்த இடம் வந்து பிரகலாதன் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஈவன் இந்த பிரம்மா இந்திரனுக்கு கூட இந்த நிலை கிடைக்கலன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஓகே. இந்த பக்தன் இருக்கான் இல்லையா, பராதக ஸ்வாதக கர்மதக, அவன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய செயல்கள், விதிக்கப்பட்ட செயல்கள் எல்லாத்தையும் செய்வான். பட் எல்லாமே கிருஷ்ண உணர்வோட செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுதான் மத்வாச்சாரியார் வந்து இங்க கோட்பாடு சொல்றார். ஓகேவா? பிரம்ம தாரக அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? 27வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிக்கிறாங்களா மாதாஜி? பத்மா மாதாஜி ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. யாரும் படிக்கலன்னா நீங்க படிங்க மாதாஜி. பராவரம். ஹரே கிருஷ்ணா, படிங்க மாதாஜி. இந்திரன் கூறினார், இரண்யகசிபுவின் மனைவியான இவளுடைய கர்ப்பத்தில். அதுதானே மாதாஜி? இல்ல ஸ்லோகம் படிக்கணும் மாதாஜி. ஸ்லோகம். ஸ்ரீ இந்திர உவாச்ச. ஆஹா, 27. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன்ல தெரியுது, படிங்க. நீங்க இது படிங்க சித்ரா மாதாஜி, அவங்க அதுக்குள்ள புக் எடுத்துக்கிட்டோம். பராவரமதே பவதோ நனு ஸ்யாத் ஜந்தோ யதாத்மக சுக்ருதோ ஜகதஸ்ததாபி சேவையா சுரத்தரோ ரிகதே சாதக சேவானுரூபம் உதயோன பராவரத்வம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த பாராபட்சம் அற்றவர் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்க வந்து உங்களுடைய நண்பனோ எதிரியோ இவங்க வந்து ஃபேவர் பண்ணாங்க, இவங்க வந்து ஃபேவர் பண்ணல, அந்த நிலைமைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? நீங்க வந்து உங்களுடைய வரத்தை கொடுக்குறீங்க, ஆசீர்வாதத்தை கொடுக்குறீங்க, அவங்கவுங்க செயலுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு பலனை கொடுக்குறீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். எப்படி வந்து அந்த டிசையர் ட்ரீ இருக்கு இல்லையா, அந்த டிசையர் ட்ரீ கிட்ட போயிட்டு நம்ம என்ன கேட்குறோமோ அதுதான் கொடுக்கும் இல்லையா. அது மாதிரி நம்ம வந்து கர்மாவுக்கு ஏத்த மாதிரி நம்ம கேட்கறதுக்கு ஏத்த மாதிரி கடவுள் வந்து நமக்கு ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. கடவுள் இது வந்து பகவத்கீதையில தெளிவா சொல்லியிருக்காரு. ஏ யதாமாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாமி அகம். அவன் என்கிட்ட எப்படி சரணடைறானோ, ஓகே, அதுக்கேத்த மாதிரி நான் அவனுக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நான் வந்து பாராபட்சம் பண்றதில்ல, நீ எப்படி வந்து என்கிட்ட சரணாகதி அடைகிற அதுக்கேத்த மாதிரி நான் உனக்கு கொடுக்குறேன். அதே வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, ஜீவேர சொரூபக கிருஷ்ணரே நித்யதாஸ். எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய உயிர்வாழினங்கள் எல்லாரும் கிருஷ்ணருடைய சேவகர். நம்ம எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய நித்திய சேவர்கள். நம்ம என்ன மாதிரி சேவை செய்யறோமோ அதுக்கேத்த பலன்களை நமக்கு கிருஷ்ணர் கொடுக்குறாரு. அவர் எதையும் பாராபட்சம் பண்றது இல்லை அப்படின்றத சொல்றார். கிருஷ்ணர் அட்வைஸ் பண்றது அதுதான், என்கிட்ட வந்து சரணாகதி அடையன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம வாழ்நாள்ல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் சொல்றத ஒரு முறையாவது கேட்கணும் இல்லையா. இல்லைன்னா நம்ம எத்தனையோ ஜென்மங்களா பிறந்து இறந்து வந்துட்டு இருக்கோம். பட் இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி அவர் கொடுக்குறார். இப்போ ஒருத்தர் வந்து நான் நாயா பறக்கணும் பன்னியா பறக்கணும்னு நினைச்சேன்னா அந்த ஆசை இருந்தா அதை அவர் பூர்த்தியும் பண்ணி வைக்கிறார். பட் நம்ம டிட்டர்மைண்டா இருக்கணும். நான் வந்து கடவுளுக்கு வந்து நான் சேவை பண்ணுவேன். நம்ம தான் காரணம், நம்ம செயல்கள் தான் காரணம். மேல் லோகத்துக்கு போறோமா கீழ்நிலைக்கு போறோமான்றத நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்றார். யாந்தி தேவ விரதா தேவான் பித்ரின் யாந்தி பித்ரு விருத்தக. நம்ம இது ஏற்கனவே படிச்சோம். அவன் எங்க யாரை வணங்குறானோ அந்த லோகத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு இல்லையா. ஆஹா, சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, ஆகம சர்வ காமோவ மோக்ஷ காம உதார தீஹி தீவிரேன பக்தி யோகேன யஜதே புருஷம் பரம். நமக்கு இம்பார்ட்டன்ட் எது என்ன, தீவிரேன பக்தி யோகேன. ஸோ நம்ம பக்தி தீவிரமா பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்றோம்,
உயர்ந்த நிலைக்கு போறோன்றத வந்து கம்ப்ளீட் பர்ஃபெக்ஷன் அடையிறோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நம்ம வந்து எப்படி இருக்கிறோம், நம்ம நிலை என்னன்றதை ஃபர்ஸ்ட் பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். 3 நிலையை சொல்லியிருக்காரு. நீ பக்தனா இருக்கியா, இல்ல கர்மியா இருக்கியா, ஞானியா இருக்க, உனக்கு ஏத்த மாதிரி பலன் நமக்கு கிடைக்கும். பக்தனுக்கு வந்து கடவுளுடைய லோகத்துக்கு போவான். கர்மின்ற வந்து தான் செஞ்ச செயலுக்கு வந்து பலனை வந்து அனுபவிப்பான். ஞானி வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து செயலுக்கு ஏத்த நிலைகளை அடைவான் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? 28வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஏவம் ஜனம் நிபதிதம் பிரபாவாகி கூடே காமாபி காமாபி காமம் அனுக பிரபதன் பிரசங்காத் குருவாத்மசா சுராஷின பகவான் கிருஹித்க சோகம் கதம் நு விஸ்ருஜே தவ பிருத்திய சேவாம். ஹரே கிருஷ்ண ஹரே மாதா. கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பௌதிக அன்பான கடவுளே, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு சொல்லிட்டு நான் வந்து யாரோட சங்கத்துல இருக்கேன்? நான் பிறந்தது வந்து அசுர குலம். ஸோ இந்த பௌதீக உலகத்துல வந்து நான் சம்மந்தப்பட்டிருக்கேன். நான் வந்து எப்படி இருக்கேன்னு பாத்தீங்கன்னா இருட்டு கிணத்துல வந்து நான் விழுந்துட்டேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பாம்புகள் இருக்கு. பாம்புகள் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த குருட்டியே கிணத்துல விழுந்துட்டேன். பட் உங்களுடைய சேவகனான நாரதர் முனி வந்து என்னை காப்பாத்தினாரு. எப்படின்னா அவர் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணதுனால இந்த டிரான்ஸ்டென்டல் பொசிஷனுக்கு வந்தேன், இந்த ஆன்மீக நிலையை வந்தேன். ஸோ நம்மளுடைய முழு முதன்மையான செய்ய வேண்டிய கடமை என்ன, நம்மளுடைய முதல் கடமை என்ன, கடவுளை வந்து சேவை பண்றது. ஸோ நான் வந்து சேவை பண்ணிட்டு இருக்கேன். நான் இதை விட்டுட்டு எப்படி போறதுன்னு கேள்வி கேட்கிறேன். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அப்புறம் வந்து இங்க இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் என்ன சொல்றாரு, கடவுள் வந்து கேட்கிறார், நீ ஏதாவது வரம் கேளுன்னு சொல்றார். ஓகே, பின்னாடி வர ஸ்லோகத்துல அதுக்கு சொல்வாரு, எந்த வரமும் எனக்கு வேணாம்னு சொல்வார். அதுக்கு அடுத்தது என்ன பேசுறான்னு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. நான் வந்து என்னுடைய குருவான நாரத முனிவருக்கு வந்து சேவை செய்யணும், அதுல வந்து நான் ஈடுபடுத்திக்கிறேன் என்னன்னு அப்படின்னு சொல்றார். இவர் வந்து பாத்தீங்கன்னா நான் கடவுளுக்கு சேவை செய்யறேன், நீங்க இருக்கீங்க உங்களுக்கு நான் சேவை செய்யறேன்னு கூட சொல்லல. என்னோட ஆன்மீக குருவான நாரத முனிக்கு நான் சேவை செய்யறேன். இதுதான் வந்து ஒரு தூய பக்தருடைய அறிகுறி. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம யாருக்கு சேவை பண்ணணும்? நம்மளுடைய ஆன்மீக குரு. குரு. கரெக்ட் மாதாஜி. நம்ம டைரக்டா போய் கிருஷ்ணருக்கு சேவை பண்ணோம்னா கிருஷ்ணர் கூட ஏத்துக்க மாட்டார். அதுதான் வந்து நரோத்தம தாசர் தன்னுடைய இதுல சொல்றாரு, தாந்திரே சரண சேவி பக்த சனி வாசா ஜனமே ஜனமே ஹய ஏ அபிலாஷா. ஸோ ஒருத்தர் வந்து எண்ணத்துல ஆர்வமா இருக்கக்கூடாது, நான் நேரா போய் கிருஷ்ணருக்கு வந்து சேவை பண்றேன்னு சொல்லிட்டு ஆர்வம் கொள்ளக்கூடாதான். சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, கோபி பரதூர் பாத கமலையோர் தாச தாசானு தாசக. என்ன சொல்றாரு, கோபி அடியாருக்கும் அடியேன். கரெக்ட் மாதாஜி. நம்ம வந்து யாரை வந்து பின்பற்றணும்னு நினைக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, கோபிகள் வந்து பாத்தீங்கன்னா தானா பக்தி பண்ணாங்க, ராகானுக பக்தி பண்ணாங்க. நம்ம பண்றது பக்தி எல்லாம் பாத்தீங்கன்னா வைத்திய சாதன பக்தி. வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கு, என்ன நியமங்கள் இருக்கு, அதை படிச்சு படிச்சு நம்ம பண்றோம். பட் கோபி ஸ்திரீகள் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மேல தானா இருந்துச்சு பக்தி, ஸ்பான்டேனியஸ் லவ் இருந்துச்சு அவங்களுக்கு. அவங்களுடைய பாத சுவற்றை பின்பற்றணும்னு யார் சொல்றது? சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தாசானு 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 100 முறை தாசானு, சேவகனுக்கு சேவகனா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த ப்ராசஸ் நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்மளால யார்கிட்ட போக முடியும்? பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து போக முடியும். அதுதான் வந்து ரூப கோசாமி தன்னுடைய டீச்சிங்ஸ்ல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, குரு கிருஷ்ண பிரசாதே. இங்க கூட யார ஃபர்ஸ்ட் வச்சிருக்காரு? குருவை தான் சொல்லியிருக்காரு. குரு கிருஷ்ண அப்புறமா தான், அப்படி பண்ணாதான் நமக்கு நம்ம இருதயத்துல இருக்கக்கூடிய பக்தி லதா பீஜம் வந்து வளரும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வந்து சிஷ்டாஷ்டகத்துல வந்து விஸ்வநாத் சக்கரவர்த்தி சொல்லியிருக்காரு, யஷ்யா பிரசாதோ பகவத் பிரசாதோ. இல்லையா? நம்ம குருவை வந்து ப்ளீஸ் பண்ணாம பகவான் கிருஷ்ணரை வந்து நம்மளால ப்ளீஸ் பண்ண முடியாது, திருப்தி படுத்தவே முடியாது. ஸோ அதனால இங்க பிரகலாத மகாராஜா என்ன சொல்றாரு, நான் வந்து என்னுடைய குருவான நாரத முனிக்கு சேவை செய்யறேன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அவர் வந்து டைரக்டா கிருஷ்ணருக்கு செய்யல, அதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சோகம் கதம் நு விஸ்ரஜே தவ பிருத்திய சேவம். ஸோ நான் என்னுடைய குருக்கு நான் எப்படி வந்து சேவை பண்றது? நான் வந்து உங்களோட முகத்துக்கு முகம், ஐ எம் ஏபிள் டு சி ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படின்னு சொல்றார். அவருடைய கருணையினாலதான் நான் வந்து இன்னைக்கு உங்களை முகத்துக்கு முகமா
பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? 29 யாராவது வாசிங்க மாதாஜி. மத்பிராண ரக்ஷணம் அனந்த பிதுர்வஸ்ச மன்யே ஸ்வ பிருத்ய ரிஷிவாக்யம் ருதம் விதுதும் கட்கம் பிரகிருஹ்ய யத் அவோசத் அசத் விதித்சு ஸ்வாம் ஈஸ்வரோ மத் அபரோ அவது ஹராமி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பிரகலாத மகாராஜா சொல்றாரு, கடவுளே நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான திவ்யமான பண்புகள் உங்ககிட்ட இருக்குது. நீங்க வந்து என்னோட அப்பாவை கொன்னீங்க, இரண்யகசிப்பு. அவர் சொன்னாரு, உன்னை வந்து யாரால காப்பாத்த முடியும், என்னோட கத்தியில இருந்து உன்னை யாரு காப்பாத்த முடியும்னு சொல்லிட்டு கோவமா சொன்னாரு. பட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அஹ், என்னை காப்பாத்துனீங்க. ஏன்னா நீங்க தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துபவர் இல்லையா? ஓகே. சோ அவருடைய என்னை வந்து தலையை துண்டிக்கணும்னு நினைச்சாரு. அதுல இருந்து நீங்க என்னை காப்பாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்க உங்க வார்த்தையில நின்னீங்க. உங்க பக்தர்களை வந்து நான் காப்பாத்துவேன், யுக யுகந்தோறும் வந்து அவதரிப்பேன், காப்பாத்துவேன்னு சொன்ன வார்த்தையில நீங்க நின்னீங்க. சொன்ன வண்ணமே செய்த பெருமாள் சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி நீங்க காப்பாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சமோகம் சர்வபூதேஷு நமே வேஷோ அஸ்தி ந பிரியக ஏ பஜந்தே தூமாம் பக்தியா மயி தே தேஷு சாப்பேகம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க வந்து எல்லாருக்கும் சமமானவர், அதுல வந்து சந்தேகமே இல்லை. நண்பனா இருக்கட்டும், எதிரியா இருக்கட்டும், எதுவுமே இல்லை. அவங்கவுங்களுக்கு விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி, தகுதிக்கு ஏத்த மாதிரி நீங்க அவங்களுக்கு வந்து ஆஹ் வரங்களை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? பட் நீங்க தான் வந்து பரமபுருஷ பகவான், எல்லாத்தையும் வந்து எல்லா செயல்களையும் வந்து கண்ட்ரோல் பண்றீங்க. ஒரு முறை என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, கயாத்து எங்க அம்மா, ஓகே, எங்க அப்பா இரண்யகசிப்பு என்ன பண்றாரு, தவம் பண்றதுக்கு போயிட்டாரு. இதை தெரிஞ்ச தேவர்கள் வந்து எங்களுடைய அரண்மனைக்கு வந்துட்டாங்க. அப்ப வந்து கயாத்து எங்க அம்மா வந்து பிரெக்னண்டா இருந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இந்த இரண்யகசிப்பு நமக்கு எவ்வளவு அளவுக்கு தொந்தரவு கொடுக்குறான், அவனோட வாரிசு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போனாங்க. அந்த சமயத்துல நாரத முனி வந்து எங்க அம்மாவை கூட்டிட்டு அவருடைய இருப்பிடம் அந்த குடிசையில வந்து ஆசிரமத்துல வச்சுக்கிட்டாரு. சோ அப்ப எங்க அம்மா வந்து பிரார்த்தனை பண்ணுச்சு, என்னையும் என் பசங்களை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுடைய எதிரி கையில இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு எங்க அம்மா பிரார்த்திக்கினாங்க. நாரத முனி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஆஹ் அஷூரன்ஸ் கொடுத்தார், உங்களை வந்து காப்பாத்துவேன். சோ உங்க நாரத முனி வந்து யாரு, உங்களுடைய பக்தன். உன்னுடைய பக்தன் கொடுத்த வார்த்தையை வந்து காப்பாத்துறதுக்கோசம் அஹ், நீங்க வந்து என்னோட உயிரை வந்து காப்பாத்துனீங்கன்னு சொல்றாரு. புரியுதுங்களா மத்தது இந்த லாஜிக்கு? பக்தருக்காக உங்க உயிரை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் புரியுதா இல்லையா மாதாஜி? மாதாஜி ரொம்ப நல்லது. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி சொல்லிட்டாங்க. மித்தவங்களுக்கு எல்லாம் புரியுதா இந்த பாயிண்ட்? ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி, ஆ ஆ புரியுதுமா. ஓகே மாதாஜி. நாரத முனி சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்கோசம் நரசிம்மர் வந்து இந்த பிரகலாதாவை காப்பாத்துறாரு. ஓகேங்களா? சோ நீங்க பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்கீங்க, கௌந்தேய பிரதிஜானே நமே பக்த பிரணஷ்யதி. ஓகேவா? சோ நீங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ அதனால வந்து எங்க அப்பாவையும் கொன்னீங்க, என்னையும் காப்பாத்துனீங்க. சோ கடவுள் வந்து எப்படி செய்யறாரு செயல்களை பாத்தீங்கன்னா, தன்னுடைய பக்தர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கோசம் செய்யறாரு. ஓகேங்களா? சோ அதான் வேதங்களை என்ன சொல்லிருக்கு, நா தஸ்ய காரியம் காரணம் ச வித்யதே. சோ கடவுளுக்கு வந்து எதையும் தனியா செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவருடைய சக்தியை வச்சு எல்லாத்தையும் பண்றா இல்லையா? பராசிய சக்திர் விவிதைவ சூரியதே. பட் இருந்தாலும் இங்க வந்திருக்காருன்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பக்தரை திருப்திப்படுத்துறதுக்கோசம். ஏன்னா அவர் பக்த வட்சலா இல்லையா? அதுக்கோசம் பக்தனுக்கு சேவகனா அவர் வரார் இல்லையா? ஓகே. பிரேமா மாதாஜி 30வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரேமா ராணி மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி, அவங்க படிக்கல யாரும். ஏகாஸ்त्वाम् ஏவ ஜகத்யேதம் அமுஷ்ய யத்வாம் ஆதி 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 அந்தய விருத்தா அபஸ்யாசி மத்யதாச்ச ஸ்வகுண வியாதி கராம் நிஜ
மாயா ஏதம் நனேவ தைர் அபஸ்திதாஸ்தத் அனுப்ரவிஸ்தா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, என் அன்பான கடவுளே, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் வந்து படைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இருந்தீங்க. இந்த உலகம் எல்லாம் அழிந்த பிறகும் அப்புறமாவும் நீங்க இருப்பீங்க. இந்த உலகத்தை நீங்க தான் வந்து ம், காத்துட்டு வரீங்க. ஸோ எல்லா சமயத்திலும் நீங்க இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க அங்க ஒன்றை போவோம் நாங்க. நீங்க வந்து எல்லா சமயத்திலும் நீங்க இருக்கீங்க. இது எல்லாம் எப்படி பண்றீங்க? உங்களுடைய வெளிப்புற சக்தியில மூலமா இதை பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த வெளிப்புற சக்தியில வந்து என்ன இருக்குது? 3 குணங்கள் இருக்கு. ஒவ்வொரு செயலுக்கும் வந்து ஒரு விளைவுகள் இருக்கு. அது எப்பவுமே இருக்கு. இந்த சக்தி வந்து பாத்தீங்கன்னா உங்க உள்ளேயும் இருக்கு, வெளியவும் இருக்கு. நீங்க ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இதுதான் வந்து பிரம்ம சமீதையில சொல்லியிருக்காங்க. அண்டந்தரஸ்த பரமாணு ஜெயந்திரஸ்தம் கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பதாமி. பல பல அண்டங்கள் இருக்கு. இந்த ஒரு அண்டம் மாத்திரம் இல்லை. இந்த பல பல அண்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சக்தி தான் கொடுத்துருக்கீங்க. எல்லாமே உங்களுடைய விரிவாக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த பிரார்த்தனை யார் பண்றது? பிரம்மா பண்றார். அப்படியாப்பட்ட ஆதி பகவான் கோவிந்தனை நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? எல்லாத்துக்கும் காரணமும் விளைவும் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்க சிருஷ்டி பண்ணீங்க. பட் இந்த சிருஷ்டில இருந்து நீங்க விலகி இருக்கீங்க. இந்த சிருஷ்டி வந்து உங்களை கலங்கப்படுத்தலன்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. ஓகே. ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா சர்வம் கா கால் இதம் பிரம் பிரம்ம அப்படின்னு சொல்ற. ஸோ தேர்ஃபோர் வித்தவுட் கிருஷ்ணா, கிருஷ்ணா வந்து இங்க பாத்தீங்கன்னா பரபிரம்மம், எதுவுமே இங்க இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. இந்த பௌதிக உலகத்துக்கும் ஆன்மீக உலகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு வித்தியாசம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌதிக உலகம் வந்து அவருடைய எக்ஸ்டர்னல் எனர்ஜி, ஆன்மீக லோகம் பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. இந்த 2 டைப்ஸ் ஆஃப் எனர்ஜி புரிஞ்சுக்கணும். அவருடைய வெளி சக்தி தான் இந்த பௌதிக உடல். அவருடைய தெய்வீக சக்தி ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியா தான் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. எல்லாமே உங்ககிட்ட இருந்து தான் வந்துச்சு. நீங்க எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ அததான் பிரகலாதா இங்க சொல்றாரு. ஏகஸ்துவம் ஏவ ஜெகத் இதம். நீங்க எல்லா இடத்துலயும் இருக்கீங்க. நீங்க தான் எல்லாமும் இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. 31வது படிங்க மாதாஜி. वा त्वं वा इदं सरस ईश भावांसो तदो अन्यो माया यत् आत्म परम बुद्धिर इयं हि अभर्ता यत् यस्य जन्म निधनं स्थितिर् ईक्षणं च तत् वैदत् एव वसुहालत् दर्वोः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இது எனது, இது உனதுன்னு அந்த கான்செப்ட்ல இருக்கோம் இல்லைங்களா? இது என்னோடது உன்னோடதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம எல்லாரும் மாயக்குள்ளதான் இருக்கிறோன்றது தெரியுது. பட் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணாரு. சிருஷ்டி பண்ணிட்டு இதுல இருந்து அவர் விலகி இருக்கிறார் இல்லையா? தோற்றம், மறைவு, காத்தல் எல்லாத்தையும் அவர் தான் பண்றாரு. பட் அவர் எல்லாத்துலயும் இருந்தும் விலகி இருக்கிறாரு. அவருடைய சக்தி தான் அங்க இருக்கு. பட் நீங்க எல்லாத்துலயும் நீங்க ஒருத்தர் தான் சொல்லிட்டு பிரகலாதா சொல்றாரு. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இங்க பிரபுபாதா வந்து ஒரு உதாரணம் சொல்றாரு. எப்படி ஒரு விதைக்குள்ள வந்து ஒரு மரம் ஒளிஞ்சிருக்கு, அது நமக்கு தெரியுதா? அதை நட்டு வச்சு தண்ணி ஊத்தி அது பெரிய மரமா வந்த பிறகுதான் அது பெரிய ஆலமரம்ன்றது தெரியுது. பட் அந்த விதைக்குள்ள அந்த ஒரு பெரிய ஆலமரம் மறைச்சு வச்சிருக்கிறது யாரு? பகவான் இல்லையா? சோ அதுதான் எல்லாத்துக்கும் மூல காரணம் நீங்க தான். பீஜம் மாம் சர்வ பூதானம் வீதி பார்த்த சனாதனம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இந்த வேதங்களை வந்து நீங்க தான் வந்து ஒரிஜினல் அசலான விதைன்றதே. இந்த உயிர் வாழினங்கள் எல்லாத்துக்குமே மூல காரணம். உயிர் விட்டவை, உயிரற்றவை, அசைவன அசையாத எல்லாத்துக்கும் மூல காரணம் நீங்க தான். வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு? ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யதோ வா இமானி பூதானி ஜாயந்தே சர்வம் காலம் இதம் பிரம்மா. எல்லாத்துக்கும் நீங்க தான் முழு முதல் காரணமா இருக்கீங்க. பட் இந்த மாயாவதிகள் வந்து இதை வந்து ஏத்துக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சைத்தன்ய மகாபிரபு இந்த தத்துவத்தை எப்படி புரிய வைக்கிறார் நமக்கு பாத்தீங்கன்னா, அச்சிந்த பேத அபேத தத்துவம். அதாவது சிம்பிளா புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாம் வந்து ஆத்மா. நம்ம கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்து வந்த ஒரு அங்கத்துணுக்கு இல்லையா? அளவுல பாத்தீங்கன்னா நம்ம சின்னது, பட் தன்மையில வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அதுதான் வந்து இங்க சொல்றாரு. அச்சிந்த பேத அபேத தத்துவம். நம்ம வந்து அவருக்கு ஒன்னா இருக்கிறோம், பட் வித்தியாசமும் இருக்கு.
சைமல்டேனியஸ்லி ஒன்னஸ் அண்ட் டிஃப்ரென்ஸ். ஓகே, தன்மையில ஒன்னா இருக்கும், பட் அளவுல வித்தியாசம் இருக்கும்ன்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றாரு. வசு காலாவத் அஸ்தி தார்வகோ. இதை வந்து நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அதாவது காலம்னு ஒண்ணு இருக்கு. அந்த காலம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 நிலையில இருக்கு. அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் சொல்லிட்டு. பட் எல்லாமே ஒன்னாதான் இருக்கு. ஒரு நாள்ல வந்து எப்படி காலையில மத்தியானம் சாயங்காலம் இருக்கோ, அது மாதிரி இந்த காலமும் நீங்களா தான் இருக்கீங்க. இந்த டைம் ஃபேக்டர் கூட நீங்க தான் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இந்த காலத்துலதான் வந்து நீங்க என்ன பண்றீங்க, சிருஷ்டி பண்றீங்க, காக்குறீங்க, அழிக்கிறீங்க. இது எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை, இல்லையா? நீங்க வந்து நித்தியமானவர், நித்திய சாஸ்வதக, நீங்க தான் வந்து நிரந்தரமானவங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, காலம் வந்து அவர் மேல வந்து எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்கறது இல்லை. அந்த காலம் நம்ம மேலதான் வந்து ஆட்சி செலுத்துது. ஸோ இத புரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவித்யால இருக்கிறோம்னு சொல்லிட்டு இங்க சொல்றார். ஓகேவா? பட் இந்த மாயாவதிகள் என்ன சொல்றாங்க, ட்ரூ ஒன்னஸ், நம்ம அவருக்குள்ள ஒண்ணுன்னு சொல்றாங்க. பட் அது வந்து பொய். ஓகேவா? நம்ம சைமல்டேனியஸ்லி ஒன்னஸ் அண்ட் டிஃபரன்ஸ், அதான் புரிஞ்சுக்கணும். எப்படி அந்த விதைக்குள்ள மரம் இருக்கிறத வந்து அந்த மரம் முளைச்சு வந்து அப்பதான் தெரியும் அதுக்கு வந்து கிளை இருக்கு, இலைகள் இருக்கு, கனிகள் இருக்குன்னு சொல்லிட்டு, மலர்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து பக்தி வினோத் தாக்கூர் சொல்றாரு, கேசவ துஜா ஜெகத விசித்தரான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய படைப்புகளை பல ஆஹ் விதமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அதுதான் வந்து அச்சிந்த பேத அபேத தத்வா ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தம் சர்வ காரண காரணம். இந்த லோகம் எல்லாம் படைக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்க தான். நீங்க தான் வந்து முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கண்ட்ரோல் பண்றது நீங்க தான். இது எல்லாம் நீங்க எப்படியாப்பட்டவரும் பாத்தீங்கன்னா நித்தியமானவர், சச்சிதானந்தம் சொல்றேன் இல்லைங்களா? அதாவது எட்டர்னல், எப்பவுமே இருக்கிறவங்க, ஆனந்தமயமா இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்றாரு. நீங்க தான் எல்லா காரணத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ இது இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. இந்த மரம் இருக்கு இல்லையா, ட்ரீ இன் எ ஃபயர், இல்லையா? அந்த மரங்களுக்குள்ள வந்து அந்த மரக்கட்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்டைக்குள்ள வந்து நெருப்பு இருக்குன்றதை நமக்கு பாக்குறோமா? இல்லை தானே? அதை பயன்படுத்தும் போது தான் அந்த நெருப்பை பாக்குறோம். அது மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா முதிர்ந்த பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதையுமே வித்தியாசப்படுத்த மாட்டாங்க. சந்தோஷமா இருக்கட்டும், துக்கமா இருக்கட்டும், எல்லாத்தையும் சமமா தான் பார்ப்பாங்க. ததேனு கம்பாம் சு சுசாமி சுசாமி க்ஷமனோ புஞ்சனே ஏ ஏவ ஏவ ஆத்மா கிருதம் விபாக்கம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நரகத்தில் இருந்தாலும் சரி ஒரு மாதிரி தான் இருப்பாங்க, சொர்க்கத்தில் இருந்தாலும் ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. அதில் வந்து அவங்க வந்து வித்தியாசமே பார்க்க மாட்டாங்க, சந்தோஷம் துக்கமாக இருந்தாலும். அது மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அப்பாவுக்கு வந்து ஒரு மகன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த அப்பா வந்து உடைய சொத்து யாருக்கு போகும், அந்த பையனுக்கு தான் போகும், இல்லையா? அதுக்குதான் இந்த ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, தாய பாகா. அப்படின்னா என்ன, அப்பாவுக்கு பிறகு அந்த சொத்து எல்லாம் யாருக்கு வந்து இருக்கு, உரிமை இருக்கு, மகனுக்கு. அது மாதிரி பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா டிவோட்டிஸ் இன் ஃபுல் கான்சியஸ்னஸ், இந்த இருமையில இருந்து அவங்க வந்து பயப்படவே மாட்டாங்க. ஏன்னா நித்தியமான உலகத்துக்கு போறதுக்கு வந்து அவங்க வந்து பிரயத்தனம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? 32வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. பிரபு படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு இல்லையா? ஓகே, ஸோ யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. अन्यस्येदम् आत्मनि जगत् विलयाम्ब मध्ये शेषात्मना निज सुखानुभावो निरीहः योगेन मीलित त्रिक् आत्म निवीद नित्रस् दुर्ये स्तुदिनो न तु तमो न गुणांश्च युङ्क्षे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாரு, கடவுளே நீங்க வந்து பாத்தீங்கன்னா தூங்குறீங்க. நம்ம எல்லாம் தூங்கும் போது எப்படி தூங்குவோம், நல்லா ஆழ்ந்து தூங்குவோம், நல்லா கண்ணை வந்து இறுக்கி மூடிட்டு தூங்குவோம். பட் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா யோக நித்திரையில இருக்காரு. ஓகேவா? நம்ம தூங்குறதுக்கும் அவர் தூங்குறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு.
ஓகேவா? அவர் கண்களை வந்து பாதி தான் மூடி தூங்குவாரு. நம்ம நல்லா தூங்குவோம் இல்லையா? கண்ணை இறுக்கி மூடிட்டு தூங்குவோம் இல்லையா? அவருடைய தூக்கம் வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்டென்டல் ஸ்டேஜ். நம்மளது வந்து வந்து பாத்தீங்கன்னா பௌதிகமானது. ஈவன் கார்ணோதக சாயி வைஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்டென்டல் ஸ்டேட்ல தான் இருக்கிறார், திவ்யமான நிலையில தான் இருக்காரு. பட் அவர் தூங்கிட்டு இருந்தா கூட பாத்தீங்கன்னா அவர் இந்த பௌதீக பொருளோட சம்பந்தம் வர்றதே இல்லை. ஓகேவா? நம்ம எந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருக்கோம்? அறியாமல தூங்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அவர் தூக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா திவ்யமானது, டிரான்ஸ்டென்டல். அந்த வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து பிரம்ம சங்கீதையில சொல்லியிருக்காங்க. நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஆதி புருஷரா இருக்கீங்க. ஓகேவா? கிருஷ்ணா கோவிந்தான்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு எல்லா விரிவங்கமா இருந்து எல்லாத்தையும் படைக்கிறீங்க. நீங்க வந்து யோக நித்ரையில இருக்கீங்க. நித்ரான்ற வார்த்தைக்கு ஆஹ் உறக்கம் இல்லையா? பட் இந்த மனிதர்கள்லாம் வந்து அறியாமையில இருக்காங்க. நீங்க வந்து திவ்யமானையில இருக்கீங்க. அதனாலதான் வந்து உங்களை வந்து சச்சித்தானந்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் இல்லையா? இந்த மனுஷன் தூங்கும்போது 3 நிலைகள்ல போறான். அதாவது ஜாகரண நித்ர சுஷுபதி. ஜாகரண நித்ர சுஷுப்தி. அதாவது 3 நிலை. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வேக்ஃபுல்னஸ் இருப்பான், நல்லா தூங்குவான். அதுக்கடுத்து இன்னும் ஆழ்ந்த தூக்கம் இருக்கும். பட் இந்த 3 நிலைகள் வந்து யாருக்கு இல்லை? பகவானுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு மத்வாச்சாரியார் சொல்றார். ஓகேங்களா? ஸோ இந்த யார் ஒருத்தர் யோகா ப்ராக்டிஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அவங்க கூட பார்த்தீங்கன்னா யோக நித்ரையை தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. கண்களை வந்து பாதியை தான் மூடிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அதை தான் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது தியான அவிஸ்தித. அதாவது நல்ல அலர்ட்டா தான் இருப்பாங்க, அவங்க தூங்க மாட்டாங்க. தூங்குனா எப்படி வந்து நாமஸ்மரணம் பண்ணுவாங்க, கடவுளை வந்து தியானம் பண்ண முடியும் இல்லையா? சோ கண்களை வந்து பாதி மூடிதான் வந்து அவங்க தியானம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாதான் வந்து கடவுளுடைய தாமரை திருமடியில வந்து தம் மனசு லயிக்கும். அதுதான் வந்து சொல்றாங்க தியான அவஸ்தித தத் கதேன மனசா. ஓகே, 33வது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. तस्यैव दे वपुर इदं निजकालशक्त्या संयोजितप्रकृतिधर्मण आत्मकूटम् अम्पसि अनन्तशयनात् विरमत् समाधे नाभेर् अभुत्स्वगणिका वडवन् महाब्जम्. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த பௌதிக பிரபஞ்சம் சிருஷ்டி பண்ணீங்களே, இந்த பௌதிக உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா அது கூட உங்களுடைய சரீரம் தான். இது எதனால ஆனப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு லம்ப் ஆஃப் மேட்டர், பொருட்களால ஆனதுதான் இந்த உலகம். இது எப்படி வந்து ஆக்டிவேட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய சக்தி இருக்கு இல்லையா, கால சக்தி. அந்த துர்காதேவி மூலியமா நீங்க அந்த சிருஷ்டியை வந்து வழி நடத்திட்டு இருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த துர்காதேவி தான் வந்து இத 3 குணங்களுக்குள்ள கட்டுப்படுத்திட்டு வருது. நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அனந்த சேஷன் மேல படுத்துட்டு இருக்கீங்க. நீங்க எழும்போது உங்களுடைய தொப்புல இருந்து வரக்கூடிய அந்த திவ்யமான பீஜம் இருக்கு இல்லையா, அந்த பீஜையில இருந்து தாமரை மலர் வந்துச்சு. அந்த தாமரை மலர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜைஜாண்டிக் யூனிவர்ஸ்க்கு வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி இருந்துச்சுன்னா பெரிய ஆலமரம் போல இருந்துச்சு. அப்ப அந்த பெரிய ஆலமரம் எப்படி ஒரு சின்ன விதையில இருந்து தானே வந்துச்சு. அது மாதிரி உங்களுடைய தொப்புல, சின்ன தொப்புல இருந்து பாத்தீங்கன்னா நேவல் ஸ்மால் டிரான்சிடென்டல் சீரிஸ் ஜெனரேட்டர், அதுல இருந்து அந்த தாமரைப்பூ வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா புருஷ அவதாரத்துல வந்து நம்ம 3 விஷ்ணுக்களை படிச்சிருக்கோம். காரணோதக சாயி விஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, க்ஷீரோதக சாயி விஷ்ணுன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் இவங்க மூலியமா தான் இந்த பிரபஞ்சத்தை வந்து நீங்க படைச்சிங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ இதுக்கு எல்லாம் ஒரிஜினல் காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்ற. அகம் சர்வசிய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே. எல்லாத்துக்கும் மூல காரணம் நீங்க தான். ஓகே, இத சொல்லிட்டு யார் ஒருத்த வந்து இதை உணரலையோ, ஓகேவா, அவன் இந்த பௌதிக பந்தத்துக்குள்ள மறுபடியும் பிறக்கிறா. யார் இதை உணர்றானோ அவன் இந்த பௌதிக உலகத்தை விட்டுட்டு ஆன்மீக லோகத்துக்கு வரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்க நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. அவன் இங்க இருக்கும்போதே இந்த பக்திய வந்து பிராக்டிஸ் பண்ணான அதனுடைய பௌதிக சரீரம் கூட பாத்தீங்கன்னா ஆன்மீக மயம் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகே, இது 2வது முறை இந்த பாயிண்ட் ரிப்பீட் பண்றாங்க. 34வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. தத் சம்பவ கவில் அதோ அந்யாத் அப்பஸ்யமான ஸ்வம் பீஜம் ஆத்மனி ததம்ச பகிர் விசிந்தய நாவிந்த அப்தசதம் அப்சு நிமஜ்ஜமானோ ஜாதே அங்குரே கதம்
உஹோ பலபேத பீஜம். ஓகே. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அவருடைய தொப்புல இருந்து வந்து ஒரு தாமரை தண்டு வந்துச்சு, அதுலதான் பிரம்மா இருக்கிறார் இல்லையா. பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த தாமரை பூல இருக்கிறாரு. பட் அவருக்கு ஒண்ணுமே தெரியல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவரால் ஒண்ணுமே பார்க்க முடியல. he could not see nothing. தாமரை பூவை விட்டு வேற ஒண்ணுமே அவருக்கு தெரிய மாட்டேங்குது. வெளியே என்ன இருக்குது என்ன பண்றதுன்னு ஒண்ணும் தெரியல. 100 வருஷம் வந்து என்ன பண்றாரு, முயற்சி பண்றாரு, என்ன இருக்குது என்னன்னு சொல்லிட்டு இது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பாக்குறாரு இல்லையா. சோ அப்ப பார்க்கும்போது அவர் அந்த தாமரை பூ வந்து பாத்தீங்கன்னா எதுல இருந்து வந்துச்சு, அந்த பீஜையில இருந்து வந்துச்சு. அந்த பீஜம் வந்து முளைச்சதுனாலதான் அந்த பூவோ மரமோ தெரியுது. அதனால அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த அசலான பீஜத்தை கூட அவரால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா. ஓகே. சோ இந்த இந்த விஷயத்த அவர் வந்து உதாரணத்தை கொடுத்து இங்க பிரபுபாதா நம்மளுக்கு விளக்குறாரு. எப்படி வந்து பீஜைக்குள்ள வந்து பீஜையில இருந்து மரம் வந்துச்சுன்னா அந்த விதையை பார்க்க மாட்டோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பஞ்சுல இருந்து வந்து எதை தயாரிப்பாங்க, நூட்கள் தயாரிப்பாங்க. ஸோ நூட்கள் நூல் எல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால வந்து அந்த பஞ்சியை பார்க்க முடியாது. அந்த நூலை வச்சு துணியை தயாரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூல்களை பார்க்க முடியாது. அது மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து தொப்புளுக்குள்ள இருந்து வந்த கர்ப்போதகசாயி விஷ்ணு வந்து அவரால் பார்க்க முடியல. ஓகேங்களா. ஆனா இந்த மாடர்ன் சயின்டிஸ்ட் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜங்க் தியரின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு விதத்துல இருந்து பஸ்ட் ஆகி வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து இங்க 3 குணங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. பட் அது வந்து உண்மை அல்ல. இந்த ஜங்க் தியரி எல்லாம் வந்து சும்மா பரமபுருஷ பகவான் தான் வந்து இதை படைச்சாரு. இந்த பகவான் விஷ்ணு தான் எல்லாத்துக்கும் காரணம்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா. 35வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சது ஆத்மயோனிர் அதிவிஸ்மித ஆஸ்ரிதோ அப்ஜம் காலேன தீவிர தபசா பரிசுத்த பாவக வாம் ஆத்மனீச்ச புரிகந்தம் இவாதி சூக்ஷ்மம் பூதேந்திரியா சயமே விததம் ததஸ்ஸ. ஹரே கிருஷ்ணா. இங்க பிரம்மாவை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு இன்னொரு பெயர் இங்க சொல்றாங்க, ஆத்ம யோனின்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா யூஸ்வலா ஒரு குழந்தை பிறக்கணும்னா அப்பா வேணும் அம்மா வேணும். இவர் வந்து பாத்தீங்கன்னா அம்மா எல்லாமே பிறந்திருக்காரு. அதனால ஆத்ம யோனின்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வார்த்தையை யூஸ் பண்றாங்க. ஓகே. அவர் என்ன பண்றாரு, அந்த தாமரை பூவில தஞ்சம் எடுத்துக்கிட்டு அவர் வந்து பல தவங்கள் பண்றாரு. ஓகேங்களா. பல 100 வருஷ கணக்கெல்லா பண்றாரு. ஓகேங்களா. அப்போ பண்ணும்போது யாரை பாக்குறாரு, எல்லாற்றுக்கும் காரணமான பகவானை வந்து பாக்குறாரு. ஓகேவா. முழுமுதற் கடவுளை வந்து பாக்குறாரு. ஓகேவா. ஓகே. அவரை பாக்குறாரு. அவர் உடல்ல இருந்து ஒரு நறுமணம் வருது. அது எல்லா இடத்துலயும் இருக்கிற பரவி இருக்கிறதையும் பாக்குறாரு. ஓகே. அந்த பூலோகத்துல இருக்கிறதையும் வந்து அவர் உணர்றாரு. ஸோ இப்போ வந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, அகம் பிரம்யாஸ்மின் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவதிகள் வந்து எப்படி இன்டர்பிரட் பண்ணுவாங்கன்னா, நான் தான் முழுமுதற் கடவுள் சொல்லிட்டு சொல்வார். அது வந்து தப்பு இல்லையா. இங்க இருந்து நம்ம பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோல படிச்சிருக்கோம். கடவுள் தான் வந்து பாத்தீங்கன்னா அசலான விதை, அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே வந்தது. அதனுடைய ஸ்லோகம் பாத்தீங்கன்னா ஜென்மாத்யஸ்ய யதா அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே. எல்லாம் அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அவருக்கு எப்படி வந்திருக்காரு, அவர்கிட்ட இருந்தா பிரிஞ்சு வந்த சக்தி மூலமா சில வேலைகளை அவர் செய்யறாரு. ஓகேவா. காலமும் அவராதான் இருக்கிறாருன்னு நம்ம படிச்சிருக்கோம். இதெல்லாம் பண்ண பிறகு பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா இந்த தபஸ் எல்லாம் பண்ண உடனே அவர் வந்து பியூரிஃபை ஆறார். வாஸ் பியூரிஃபைடு அண்ட் இட் இஸ், அவரு பரிசுத்தமானார். அது மாதிரி நம்மளும் வந்து அந்த பக்தி யோகத்தை பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, நம்மளும் பியூரிஃபை ஆகும். ஓகேவா. அகம் பிரம்மாஸ்மி. அவர் என்ன நினைக்கிறார், இதுதான் கரெக்ட் வே ஆஃப் திங்கிங். ஐ எம் பார்ட், நம்ம எல்லாம் வந்து கடவுளுடைய பங்குன்றதை வந்து அவர்கிட்ட வந்து பிரிந்து வந்த சக்தின்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. அவர் விபு ஆத்மா, நான் வந்து அணு ஆத்மான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் கரெக்ட் பிலாசபி. ஓகே. நமக்கு சைத்தன்ய மகாபிரபுவும் சொல்லியிருக்காரு தெளிவா, அச்சிந்த அபேத தத்துவம் இல்லையா. அவர் உடம்புல இருந்து வந்த நறுமணம் தான் வந்து இந்த பூமியில இருக்கிறது. இந்த வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு யாரு, பிரம்மா. ஓகேவா. சோ இந்த பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம மழை வரும்போது இந்த மண் வாசனை ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி அந்த மண் பூமியில இருந்து மலரக்கூடிய மலர்கள்ல வாசனை வருது இல்லையா, அது இதனால. ஓகேங்களா. கடவுள் வந்து தன்னுடைய சக்தியை வந்து பலவிதமா பிரிச்சு கொடுக்குறாரு. ஓகேங்களா. சோ இதுல இருந்து என்ன தெரியுது, அவர் எல்லா இடத்துலயும் வந்து தன்னை வியாபிச்சு இருக்கிறாரு.
ஓகேவா? அந்தரந்திரஸ்த பிரமோனு சா சாயந்தரஸ்தம். ஓகே, இந்த உலகத்துல வந்து அவர் அணுவுக்குள்ள கூட இருக்கிறாரு. இதுதான் உண்மையான பார்வை. ஒருத்தர் அறிவுள்ளவனா இருக்கிறான்னா அவன் வந்து இது மாதிரி பார்ப்பான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ பிரம்மா தான் வந்து அவருடைய படைப்புல வந்து முதலா படைக்கப்பட்ட அறிவுள்ள ஜீவராசி. ஓகே, அவர் தபங்களை பண்ணிட்டு இந்த பரிபூர்ண பக்குவத்தை அடைஞ்சாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 36வது ஸ்லோகம். एवं सहस्रवदना सिरकरोरु नासाद्य कर्णनयनाभरणा उदाट्यं मायामयं सत् उपनिषत् सन्निवेशं दृष्ट्वा महापुरुषम् आबमुदं विरिञ्चः. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து நம்ம அதை பகவத்கீதையில படிச்சிருக்கோம். அர்ஜுனனுக்கு வந்து இந்த விராட் ரூபத்தை பார்த்தாரு இல்லையா? அதே மாதிரி இங்க ஃபர்ஸ்ட் அந்த ரூபத்தை யாரு பார்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா. இந்த பிரம்மா வந்து அந்த ரூபத்தை பார்க்கறாரு. ஆயிரமான தலைகள், கால்கள், ஓகே, முகங்கள், கைகள், தொடைகள், மூக்கு, காது, கண்ணு, இது நல்லா தெரியுது. ஆயிரம் யோசிச்சு பாருங்க, அப்ப எவ்வளவு இருக்கும் இல்லையா? சோ இது ஒவ்வொன்றும் எப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்குன்னா நல்ல ஒரு உயர்ந்த பட்டாடைகளாலோ ஆபரணங்களாலோ ஆயுதங்களாலும் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதுன்றது பிரம்மா பார்த்த விஷயத்தை இங்க சொல்றார். ஓகேவா? சோ உங்களுடைய எல்லா அறிகுறிகளும் வந்து திவ்யமானது அப்படின்னு சொல்றாரு. உங்க கால் வந்து எங்க வரையும் போகுதுன்னா பாதாள லோகத்து வரையும் போகுது அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து அவரு பார்த்தோன்னே எவ்வளவு அளவுக்கு திவ்யமான ஆனந்த ஆஹ் உணர்வு அடைஞ்சிருக்கணும் இல்லையா? டிரான்சிடென்டல் பிளிஸ் வந்து அடைஞ்சிருப்பாரு இல்லையா? இதேதான் வந்து நீங்க மகா புருஷான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிறார். ஓகேவா? பிரம்மா வந்து மகா புருஷான்னு ஒத்துக்கிறாரு. அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பகவத்கீதையில இந்த ஸ்லோகம் படிச்சிருக்கோம். பரம் பிரம்மா பரம் தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம். நான் ஒத்துக்கிறேன்ப்பா, நீங்க தான் எல்லாம்னு சொல்லிட்டு தேவர்கள்லாம் சொன்னதெல்லாம் உண்மைதான், நான் உங்களுடைய உருவத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? புருஷம் சாஸ்வதம், அவர் தான் வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கிறவரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சில பேர் வந்து அவர் பிரம்ம ஜோதியை மாத்திரம் ஏத்துக்கிறாங்க. அது கூட அவர்கிட்ட இருந்து வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு, அவர் இல்லாம எதையுமே இல்லை. ஆனா இந்த அருவ உருவத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணு, காது, மூக்கு, தலை, கை, கால் எதுவுமே இல்லை. அது ஜோதி வடிவமா இருக்குதுன்றத புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாயையா மயாம், அதாவது இந்த ஆன்மீக ஞானத்தை தெரிஞ்சுக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ரூபம் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க. அதுதான் வந்து மத்வாச்சாரியரும் சொல்றாரு. மாயையா மாயாம் ஞான ஸ்வரூபம். அந்த ஸ்வரூபத்தை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவர் வந்து பரிபூர்ண ஞானத்தை பெற்றிருக்கிறவர்கள் சொல்லிட்டு இல்லையா? பகவத்கீதையில சொல்றாங்க இல்லையா? பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யந்தே. ஓகே, அந்த ஞானம் இருந்தா அவன் வந்து பரிபூர்ணத்தை அடைந்தவன் அப்படின்னு சொல்றான். அந்த ஞானம் இருந்தாதான் கடவுள் வந்து நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அவர் வந்து சச்சிதானந்த விக்கிரக, அவருக்கு உருவங்கள் இருக்கு. இம்பர்சனலிஸ்ட் அருவவாதி சொல்ற மாதிரி அவர் இல்லைன்னு சொல்றார். விக்கிரகன்னா அவருக்கு என்ன உருவம் இருக்குன்னு அப்படின்றது அர்த்தம். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக, அததான் மத்வாச்சாரியரும் தன்னுடைய ஸ்லோகத்துல சொல்றார். ஓகேவா? சோ பிரம்மா தான் பார்த்த உருவத்தையும் அவர்கிட்ட இருந்த வந்த வாசனையும் கலர் நிறங்களையும் வந்து இந்த உலகம் ஃபுல்லா பரவி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? 37வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. யார மாத்தி மாத்தி படிங்க. ஹரே கிருஷ்ணா. तस्मै भगवान् अय शिरस्धनुं हि पिप्रत् वेद दृहाव अधिबलौ मधुकैटभाग्यौ हत्वानयच्युति गणांश्च रजस्तमश्च सत्वं दव प्रियदामं धनुम् आमनन्ति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பிரகலாதர் சொல்றாரு, பிரம்மாக்கு வந்து நீங்க வேத ஞானத்தை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க. ஓகேவா? அப்ப எப்படி வந்தீங்க? எந்த அவதாரம் எடுத்துட்டு வந்தீங்க? ஐகிரிவர் வடிவத்தை எடுத்துட்டு வந்து ஞானத்தை கொடுத்தீங்க. ஓகேவா? சோ அப்போ வந்து 2 அசுரர்கள் வந்தாங்க. யார் யார் அது? மது, கைத்தப்பா. அவங்க என்ன பண்ணாங்க? இந்த வேதங்கள் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. எங்க? அவங்க வந்து ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து அந்த வேதங்களை வந்து காப்பாத்துனீங்க. அது இப்ப வந்து நீங்க அவங்க கொன்னீங்க. ஓகேவா? பிரம்மாவுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கறதுக்கோசம் அந்த 2 அசுரர்கள் எடுத்துட்டு போன புக்ஸ இருந்து வாங்கிட்டு வந்தீங்க நீங்க தான்.
அவங்க நீங்க கொன்னீங்க. அது மாதிரி இப்ப நீங்க என்ன காப்பாத்துறதுக்கு எங்க அப்பாவை வந்து நீங்க வதம் பண்ணீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ சோ இந்த வேதங்கள் மூலமா யாரை தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மூலதனமா இருக்கிறது யாரு? பகவான் கிருஷ்ணர். வேதைஷ்ட சர்வை அகம் ஏவ வேத்யோ. ஓகே, எல்லா வேதங்களை படிச்சாலும் வேதங்கள்ல எழுதினவரும் அவர்தான், வேதங்கள் மூலமா அறியப்பட வேண்டியவர் அவர்தான். சோ அப்படி அதனால நாங்க வந்து உங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். சோ நீங்க வந்து நித்தியமானவர், நீங்க வந்து ரெடியா இருக்கீங்க. யாராவது உங்க பக்தர்களுக்கு தொந்தரவு பண்ண அவரை கொல்றதுக்கு கூட நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஓகே, நம்மளுடைய பக்தி பாதையில என்ன ஒரு உபதிரம் வந்தாலும் அதை வந்து விலக்கி வைப்பார் நரசிம்மர். ஓகேங்களா? நம்ம நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். அப்புறம் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் யுகம் யுகந்தோறும் வருவேன் தர்மங்களை காப்பாத்துறதுக்கோசம். இதை ரிப்பீட் பண்றதுனால நான் இதை வந்து ஸ்கிப் பண்றேன் மாதாஜி. பட் மாயாவதிகள் வந்து அதை வந்து நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து மூடர்கள், அவங்களுக்கு வந்து ஞானம் இல்லை. அவஜானந்தி மாமூடா மனுஷம் தனும் ஆஸ்ரிதம். அவங்க வந்து கடவுள் இந்த உலகத்துக்கு வந்தா கூட அவங்க வந்து ஏத்துக்க மாட்டாங்க கடவுளை. ஏத்துக்கவே மாட்டாங்க இல்லையா? அஜ்ஞானத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம் நம்ம. 38வது வாசிங்க மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இத்தம் நிருத்ரிய ரிஷிதேவ தசாவதைரர் லோகான் விபவாயசி ஹம்சி ஜெகத் பிரதீபான் தர்மம் மகாபுருஷ பாசி யுகானுவருத்தம் தன்ன கலௌ அத்யத் அபவஸ்திரியோகஸ்த சத்துவம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கடவுளே, நீங்க வந்து பாத்தீங்கன்னா பலவேறு அவதாரங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. சில அவதாரம் பாத்தீங்கன்னா மனுஷ வடிவில் வந்திருக்காங்க. அதுக்கு உதாரணம் ராமர், பலராமர், கிருஷ்ணர். மிருக வடிவத்துல வந்திருக்காரு. அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்லலாம்? வராக அவதாரம், மச்ச அவதாரம். அப்புறம் முனிகளா வந்திருக்கீங்க. அதாவது கபில முனி, வேத வியாசர், அது மாதிரி முனியா வந்திருக்கீங்க. தேவர்களா வந்திருக்கீங்க இல்லையா? பல விதமா நீங்க வந்திருக்கீங்க. எதுக்கோசம்? அசுரர்களை வந்து கொல்றதுக்கோசம் வந்திருக்கீங்க. அப்ப வந்து உங்க வந்து கொன்னுட்டு தர்மத்தை வந்து நிலைநாட்டிருக்கீங்க. இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்திருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இந்த 3 வரப்போறீங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த 3 யுகங்களை வந்திருக்கீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா 3 யுகா அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெயர் இருக்கு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ நீங்க வந்து ஒவ்வொரு யுகத்துல வந்து காப்பாத்திருக்கீங்க. ஓகேவா? சோ சைத்தன்ய மகாபிரபு வந்து இந்த கலியுகத்துல வந்து ஆஹ் வீழ்த்தப்பட்ட, அதாவது கண்டிஷன் சோலை வந்து காப்பாத்துறதுக்கு வந்திருக்கீங்க. அப்படி பகவான் கிருஷ்ணரே தான் சைத்தன்ய மகாபிரபு வந்தார். அவரை பார்த்துட்டு யாராவது நீங்க தான் கிருஷ்ணரு, நீங்க கிருஷ்ணர் எவ்வளவு அளவுக்கு நல்லவரோ, நீங்க தான் கிருஷ்ணர் யாராவது சொன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா தன்னுடைய காதை வந்து 2 காதையும் பொத்தி பாருங்களாம். ஏன்னா அவர் மறுக்கிறார், நான் வந்து கிருஷ்ணர் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பக்தனுடைய வேஷம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு பக்தன் எப்படி இருக்கணுமோ அத மாதிரி செயல்களை தான் நான் செய்யணும். நான் கடவுள்ன்ற நிலையை வந்து நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிராகரித்துக்கோசம் சாட்சாத் பகவானே சைத்தன்ய மகாபிரபு காதை மூடிக்கிறாரு. அதாவது இது வேதங்கள்ல சொல்லியிருக்கு. கிருஷ்ண வர்ணம் திவி ஷா கிருஷ்ணம் சங்கோப கஸ்திர பார்ஷதம் யக்னை சங்கீர்த்தன பிரயர் யக்னதி ஹி சுமுதஷ்யக. ஸோ அவர் தான் வந்து கலியுகத்துல வர போறாரு. அதாவது தன்னுடைய சகாக்களான நித்யானந்தா, அத்வைதா, கதாதரா, ஸ்ரீவாசோட வராரு. சங்கீர்த்தன யக்னத்தை வந்து ஸ்தாபனம் பண்ணுவாரு அப்படின்னு சொன்னார் இல்லையா? இதை வந்து புரிஞ்சுக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சுமேதாஸ். ஓகேவா? ஓகே, 39வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. நைதன் மனஸ்தவ கதாசு விகுண்டநாத சம்பிரியதே துரித துஷ்டம் அசாது தீவிரம் காமாதுரம் ஹர்ஷ சோக வயேஷ்ணார்த்தம் தஸ்மின் கதம் தவகதிம் விமுருசாமி தீனக. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பிரகலாத வந்து சொல்றாரு, கடவுளே, இந்த வைகுந்த லோகம் இருக்கு இல்லையா, குந்தான்ற வார்த்தைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பயம். அதாவது பயம், அப்புறம் வந்து மிசரிஸ், கொடுமைகள், கஷ்டங்கள் இருக்குன்னு சொல்லிருங்க. அதுக்குதான் அந்த பொருள். வைகுந்தான இது எதுவுமே இல்லாத இடம் தான் வந்து வைகுந்தம். அங்க வந்து துன்பங்களும் இருக்காது, கஷ்டங்களும் எதுவுமே இருக்காது
இல்லையா? ஸோ அப்போ வந்து அங்கே சாந்தம் சந்தோஷம் தான் இருக்கும். ஆனால் கடவுளே என் மனசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப பாவமானதாக இருக்கும், ரொம்ப ஆசையாக இருக்குது, சின்ஃபுல் அண்ட் லெஸ்டி. ஏன்னா நான் இந்த பௌதிக உலகத்துல இருக்கேன். அப்புறம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா புலம்பல் இருக்கு, பயம் இருக்கு. என்ன நான் எதுக்கு பின்னாடி இருக்கிறேன்னா, காசு காசு, எனக்கு இன்னும் நிறைய காசு வேணும் காசு வேணும்னு சொல்லிட்டு. ஸோ என் மனசு வந்து கலங்கப்பட்டு இருக்குது. நான் எதுல வந்து திருப்தி அடைவேன் எனக்கு தெரியல. நான் வந்து ரொம்ப ரொம்ப வீழ்ந்தப்பட்ட ஏழையான ஆத்மா, என்னோட நிலைமை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத மகாராஜா கடவுள் முன்னாடி தன்னை இப்படி வெளிப்படுத்திக்கிறார். ஸோ நான் இப்படி இருக்கும்போது நான் உங்களை வந்து எப்படி வந்து புகழுவேன், உங்களுடைய லீலைகளை நான் எப்படி பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கலாம். பிரகலாத மகாராஜா 12 மகாஜன்ல மகாஜன் இல்லையா, ஒரு மகாஜன். இப்ப வந்து நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதன் இருந்த அவனுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? ஆசை இருக்கும், பாவம் இருக்கும் இல்லையா, இன்பம் சந்தோஷத்துக்குள்ள இரட்டிப்பு இருக்கும், திருப்தி இருக்கும். திருப்தி இருக்கும், சில விஷயத்துல திருப்தி இல்லாம இருப்பான், இன்னும் வேணும் வேணும்னு நினைப்பான் இல்லையா? இந்த மாதிரி எப்படி அர்ஜுனன் வந்து நம்ம சார்பா பகவத்கீதையில கேள்வி கேட்டார் இல்லையா, பிரகலாதரும் நம்ம நிலைமைய வச்சு அவர்கிட்ட கேள்விகளை கேட்கிறாரு. ஓகேங்களா? சோ அதுக்கு வந்து சொல்றாரு. ஓகே, அந்த பௌதீக அந்த வைகுந்த லோகத்துக்கு போனோன்னா இந்த மனசு வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கும்போது எதனாலும் வந்து டிஸ்டர்ப் ஆகாம இருக்கணும். ஓகேங்களா? சோ அப்ப டிஸ்டர்ப் ஆகாம கடவுளை வந்து நம்ம ஆஹ் தியானம் பண்ண அந்த டிரான்ஸ்டென்டல் ஸ்டேஜுக்கு போவோம் அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் கிருஷ்ணரை சொன்னதை இங்க ஹைலைட் பண்றாங்க, சரண்டர் அடையுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சரண்டர் அடைஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த வீழ்த்தப்பட்ட நிலையிலிருந்து மேல வருவோம். மேல வந்தா அப்ப வந்து உண்மையான ஞானத்தை வந்து நம்ம புரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ பிரகலாதர் வந்து இந்த கேள்விகளை நமக்கோசம் கேட்கிறார். ஓகேவா? இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா மனசு வந்து தூய்மை இருக்காது. அதுக்கு வந்து தூய்மைப்படுத்தணும்னா நம்ம நாமஸ்மரணம் பண்ணணும். நாமஸ்மரணம் பண்ண நம்ம தூய்மை அடையணும். சேதோ தர்ப்பண மார்ஜனம், மகா மந்திரத்தை சேன் பண்ண நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் போயிடும். கண்ணாடியில படிந்த தூசி மாதிரி அது வந்து கிளீன் ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் வந்து கலியுக தர்மம் கூட. ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி நாஸ்தி ஏவ ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அந்நியத. இதை விட்ட வேற வழியே இல்லைன்னு அப்படின்னு சொல்றார். அப்புறம் பிரகலாத மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா இதை ப்ரூவ் பண்றார், கன்ஃபார்ம் பண்றார். அதாவது த்வத் வீரிய காயேன மகா அமிர்த மக்ன சித்தக. ஸோ இந்த மனசை வந்து எங்க வைக்கணும்? மகா அமிர்தமானிய கடவுளுடைய நாமத்தை மேல வைக்கணும். அது ஒண்ணுதான் நம்மளை வந்து சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நமக்கு எல்லாரும் வந்து என்ன பண்ணணும்? கலங்கரத்துல இருந்து நம்ம படிப்படியா வந்து விலகிக்கணும் அப்படின்றத இங்க நம்ம எடுத்துக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 40வது ஸ்லோகம். कृष्ण जिह्वै कदो अच्युत विहर्षति मा विद्रिक्ता शिष्णो अन्यतस्त्वदुदरं श्रवणं कुदश्चे क्राणो अन्यतश्चबलदृक्व च कर्मशक्ति बह्वय्य सबधन्य विवेकेह बलिं मुनन्ति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இனிமேல் கிருஷ்ணர் பிரகலாதர் வந்து எவ்வளவு அழகா பேசுறாரு பாருங்க. நம்ம புலன்களை எப்படி கட்டுப்படுத்தணும், எதெல்லாம் நமக்கு வந்து டேஞ்சர் இருக்குன்றத வரப்போற ஸ்லோகத்துல வந்து ரொம்ப அழகா சொல்வாரு. என் அன்பான கடவுளே, நான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தாழ்ந்தவன். என்னோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? ஒருத்தனுக்கு வந்து பல மனைவிகள் இருந்தா அவன் என்ன நினைப்பான, நான் அவங்க கிட்ட போயிட்டு எப்படி நான் வந்து சந்தோஷமா இருக்குது, இவங்க கிட்ட போயிட்டு நான் எவ்வளவு அளவுக்கு சந்தோஷமா இருக்கணும், அது மாதிரி யோசிச்சுட்டு இருப்பான். அது மாதிரி நம்மளுடைய நாக்கு இருக்கு இல்லையா, நாக்கு வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். அதே மாதிரி தன்னுடைய புலன்கள், அதாவது ஜெனிட்டலுக்கு என்ன, பால் பாலுணர்வு உறுப்புகள் இருக்கு இல்லையா, அது வந்து அப்படிதான். எந்த பெண்ணை பார்த்து அழகான பெண்ணை வந்து அவங்க கிட்ட நான் எப்படி தொடர்பு கொள்றது, அப்புறம் வந்து இந்த தொடு உணர்வு இருக்கு இல்லையா, நான் எப்படி பல வகையான பொருட்களை வந்து தொட்டு அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்குமா. அதே மாதிரி இந்த வயிறு இருக்கு இல்லையா, அந்த வயிறு கூட நான் இன்னும் சாப்பிடணும் இன்னும் சாப்பிடணும்னு நினைக்குமா.
திருப்தியே இருக்காது. இந்த காது இருக்கு இல்லையா, நான் வந்து இன்னும் நல்ல சினிமா பாட்டெல்லாம் இன்னும் கேட்கணும்னு சொல்லிட்டு இந்த மூக்கு இருக்குல்ல, நல்ல இன்னும் நறுமணமான விஷயங்களை வந்து நான் முகரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்கள் வந்து தேடுமா, இதெல்லாம் இன்னும் நல்லா இருக்குது, நான் எதெல்லாம் பார்த்தா சந்தோஷமாடும். ஸோ இந்த புலன்கள் வந்து எதையாவது ஒன்று தேடிட்டு தான் இருக்கும் திருப்தி அடையறதுக்கு. நான் வந்து அது மாதிரி தான் இருக்கேன்னு சொல்லிட்டு பிரகலாதர் வந்து தன்னுடைய நிலைமையை கடவுளுக்கு சொல்றார் இல்லையா. சோ இங்க வந்து இந்த புலன்களை வந்து எப்படி வந்து நம்ம ஈடுபடுத்திக்கணும், ஓகே, அதுக்கு வழி சொல்றார். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இந்த 9 விஷயத்துல நீ ஏதாவது ஒண்ணு எடுத்து பண்ணுப்பா, அப்போ இந்த புலன்கள் வந்து சுத்தம் அடையும். நீ கட்டுண்ட நிலைமையில இருக்கிறதுனாலதான் நீ வந்து என்ன பண்ற, புலன் திருப்தியை தேடிட்டு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதுக்கு வந்து என்ன சொல்றாரு, இந்த கிருஷ்ண இயக்கத்துல வந்து நம்ம ஆரம்பத்துல என்ன சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த நாக்கை வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து கஷ்டம். ஈவன் வந்து பக்தி வினோத் தாக்கூர் சொல்றார், ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் வந்து இந்த நாக்கை வந்து கண்ட்ரோல் பண்றது. இந்த எஸ்பெஷலி டங்கு, எல்லா புலன்களை கண்ட்ரோல் பண்ணிடலாம், இந்த மாம்சம் வந்து கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். பட் அதை நீ எப்படி நிறுத்தணும்னு, மாம்ச ஆகாரங்களும் தேவையில்லாத உணவு பணக்காரங்களும் வந்து கொடுக்க கூடாது. ஓகேவா, குடிக்கிறதுக்கோ புகைக்கிறதுக்கோ வந்து அனுமதிக்க கொடுக்க கூடாது. ஈவன் டீ காஃபியும் வந்து நீ அனுமதிக்க கூடாது. அப்புறம் தேவையில்லாத பாலுணர்வு வந்து நீ வச்சுக்க கூடாது. இதுல இருந்து உன் புலன்களை வந்து கண்ட்ரோல் படுத்தணும். நீ கண்ட்ரோல் பண்ணன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புலன்கள் வந்து நேர வழியா நடக்கும். அப்ப வந்து உனக்கு என்ன ஆகும், கிருஷ்ண உணர்வுல வந்து மேலும் முன்னேறுவ அப்படின்னு சொல்ற. அதுக்கு வந்து உனக்கு நீ வந்து ஸ்மரணம் பண்ணணும், சாண்டிங் பண்ணணும்னு சொல்ற. ஓகேவா. சோ இல்லைன்னா அவன் வந்து he will be disturbed. தன்னுடைய புலன்களை கண்ட்ரோல் பண்ணலன்னு வச்சுக்கோயேன், அவன் வந்து டிஸ்டர்ப் ஆகுவான். ஓகே, 41வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. हे कृष्ण माताजी। एवं स्वकर्म पतितं भव वैतरण्याम् अन्योन्य जन्म मरणाचन भीरभीतं पश्यन्यनं स्वपर विग्रह वैरमैत्रम् अन्तोदि परासर ब्रूहि मूढं अद्य। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ஒரு நதிக்கரையில இருக்கோம், நீங்க பாத்தீங்கன்னா அந்த பக்கம் நதிக்கரையில இருக்கீங்க கடவுளே அப்படின்னு சொல்றாரு. நாங்க வந்து இந்த நதியை கிராஸ் பண்றதுக்கு எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா இங்க வந்து பிறப்பு இறப்பு இந்த சக்கரத்துக்குள்ளே வந்து நாங்க உழண்டுட்டு இருக்கோம். பட் நீங்க பாத்தீங்கன்னா அந்த கரையில இருக்கீங்க, நாங்க எப்படி வர்றது அப்படின்னு கேக்குறாங்க. தயவு செய்து கைண்ட்லி எங்க மேல கருணையா பாருங்க, நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து உங்களுடைய காரணமற்ற கருணையும் வேணும் எங்களுக்கு, அதனாலதான் வந்து எங்களை வந்து மீட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஓகே. சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து 2 விதமான வைஷ்ணவர்கள் பத்தி சொல்றாங்க. ஒண்ணு பஜனா நந்தீஸ். பஜனா நந்தீஸ்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, தான் மாத்திரம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு பிரார்த்தனை பண்றவங்க பஜனா நந்தீஸ். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கிருஷ்ண லோகத்துக்கு போகணும், அவங்கள காப்பாத்தணும்னு நினைக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வைஷ்ணவர் பேரு பாத்தீங்கன்னா கோஷ்டி ஆனந்தீஸ். இங்க வந்து பிரகலாய எந்த கேட்டகரியில வராருன்னு பாத்தீங்கன்னா கோஷ்டி ஆனந்தீஸ். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்திரமா இருக்கிறார், எந்த விஷயத்தையும் பார்த்து அவர் வந்து நடுங்கல, ஸ்திரமா இருக்காரு. பட் என்ன பண்றாரு, நம்ம எல்லாம் வீழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம எல்லாரையும் சேர்த்து இழுத்துட்டு போறதுக்கோசம் இந்த பிரார்த்தனையே பண்றாரு. ஓகேங்களா. சோ இந்த முட்டாள்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பிறப்பு இறப்பு இந்த சக்கரத்துக்குள்ளேயே வந்து மறுபடியும் மறுபடியும் சுழட்டிட்டே இருக்காங்க. 84 ஜீவராசிகளா பிறந்துட்டு பிறந்துட்டு இறக்குறாங்க. இந்த ராஸ்கல்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களதான் வந்து துஷ்கிருத்தினோ மூடான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்தர் அல்லாதவர்களுடைய நிலைகள் எல்லாம் பார்த்தாதான் எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு சொல்றார். ஓகேவா. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரியலைஸ் பண்ணவே இல்லை, இந்த மலம் தின்னும் பன்றிகளாவும் இந்த மாம்சம் தின்னும் முதலைகளாவும் இருந்துட்டே இருக்காங்க. இவங்க வந்து எப்படி வந்து இந்த விஷயத்துல இருந்து வெளியே வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைஷ்ணவர்கள் வந்து பார்த்து பயப்படுறாங்களாம். ஓகேவா. இவங்க எப்படி இந்த கடுமையான துயரத்துல இருந்து நாம வெளியே எடுத்துட்டு வந்து பக்தியில வந்து ஈடுபடுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க கோஷ்டியானந்தீசன். கடவுள் வந்து ரொம்ப கருணையானவர் இல்லையா. மறுபடியும் சரணடை என்ற ஸ்லோகத்தை வந்து இங்க சொல்றார். இங்க வந்து
என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, யுகம் யுகந்தோறும் வருவேன், எப்பெல்லாம் வந்து அதர்மம் மேலாகுதோ நான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இந்த கலியுகத்துல சைத்தன்ய மகாபிரபுவே வந்தார். மகாபிரபு வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காரு, யாரெல்லாம் பாக்குறியோ அவங்களுக்கு வந்து கிருஷ்ணரை பத்தி சொல்லு. யாரே தேக்கே தாரே கஹா கிருஷ்ண உபதேசா. யாரெல்லாம் பாக்குறியோ அவருக்கு வந்து என்ன சொல்லு, கிருஷ்ணரை பத்தி பிரச்சாரம் பண்ணு. உனக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து ஒரு சின்சியரான சேவகன் கிருஷ்ணருக்கு, இல்லையா? அமர அக்னாயே குருஹான தார ஏ தேச. யாருக்கு வந்து இந்த கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள் அந்த சயின்ஸை தெரிஞ்சுக்கிட்டானோ அவனுக்கு என்ன தகுதி ஆகுது, குரு என்ற தகுதி உனக்கு வந்துடுது. ஸோ நீ போயிட்டு என்ன பண்ணு, கிருஷ்ண பிரச்சாரத்தை பண்ணுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த வீழ்ந்தப்பட்ட பக்தர் அல்லாத மூடர்களுக்கெல்லாம் வந்து போயிட்டு நம்ம விடுவிக்கணும்னு என்ன பண்றது அப்படின்னு கேள்வி. அந்த வைஷ்ணவர்கள் வந்து கருணையா இருந்து கோஷ்டி ஆனந்தி வந்து பிரச்சாரம் செய்யறாங்க. ஓகேவா? 42வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. हरे कृष्ण। को नो अक्षरते अखिल पुरो भगवान् प्रयास उत्तारणे अस्य भव संभव लोभ हेतोः मूढेषु वै महत् अनुग्रह आर्तबन्धो किं तेन प्रियजनान् अनुसेवगाम्नः। இப்ப வந்து பிரகலாத மகா சொல்றாரு, கடவுளே நீங்க தான் வந்து முழு முதற் கடவுள், சுப்ரீம் பர்சனாலிட்டி. நீங்க தான் அசலான ஆன்மீக குரு. ஓகேங்களா? இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் நீங்க தான் குரு, இல்லையா? ஏன்னா எல்லாமே உங்ககிட்ட இருந்து தான் வந்துச்சு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க விழுந்த ஆத்மாக்களை வந்து விடுவிக்கிறதுக்கு வந்து தயாரா இருக்கீங்க. பட் இங்க இருக்கக்கூடிய மூடர்கள் வந்து அதை ஏத்துக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து புத்தி இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் நண்பனா இருக்கீங்க, இல்லையா? ஃப்ரெண்ட் ஃபார் ஆல் சஃபரிங். ஓகேவா? ஸோ நீங்க வந்து இந்த மூடர்களுக்கு இன்னும் கருணையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய காரணமற்ற கருணையால தான் வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பக்தி தொண்டை வந்து எடுத்துப்பாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து இங்க ஒரு கோட்பாடு சொல்றாங்க, பிரியஜன அனு ஸ்வேதாம் நக. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, பக்தர்களுக்கு வந்து அவர் வந்து எல்லா விதமான ஃபேவர் பண்றாரு. யாரு? பகவான் கிருஷ்ணர். இன்னொரு விதத்துல சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒன் மஸ்ட் பிகம் சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் ஆஃப் த லார்ட். ஏற்கனவே சொன்ன பாயிண்ட் இங்க திருப்பி சொல்றார். ஓகே, கோபி பதுர் பாத கமலையோர் தாச தாசானு தாசகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ இது நம்ம தாசானு தாசனா இருக்கணும். அப்படி பண்ண வந்து நம்ம நிஜமா வந்து என்ன ஆகும், பக்தியில வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல வந்து பெர்ஃபெக்ட் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இது குரு மூலயமா வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றார். ஏற்கனவே நரோத்தம தாஸ் தாக்கூர்னு சொன்னார் இல்லையா, தாந்திரே சரண சேவி பக்த சனே வாசான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பக்தர்களுடைய பாதத்துக்கு வந்து சேவை பண்ணணும், சர்வ் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த டிவோட்டீஸ். நான் பக்தர்களுடைய சங்கத்தை வாழணும், ஜனமே ஜனமே ஹயஹே அபிலாஷா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ நம்மளுடைய குறிக்கோள் வந்து என்னவா இருக்கணும், பக்தர்களுக்கு சேவை செய்யணும். அதே தான் பக்தி வினோத் தாக்கூரும் என்ன சொல்றாரு, துமிதா தக்குரா தொமாரா குக்கூரா பலியே ஜன மோரே. ஓகே, உங்களுடைய பக்தர்களுடைய சங்கத்துல நான் எப்படி இருக்கணும், அங்க ஒரு நாயா கூட நீங்க எடுத்துக்கோங்க, ப்ளீஸ் கன்சிடர் மீ ஆஸ் யுவர் டாக். ஒரு நாயா ஏத்துக்கோங்க. அப்ப என்ன சொல்றாரு, நம்ம ஒன் மஸ்ட் பிகம் ஏ டாக் ஆஃப் த வைஷ்ணவா, ஒரு தூய பக்தர்களுடைய ஒரு நாயா ஆகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். கிருஷ்ணசே துமார கிருஷ்ண தீட்டே பாரா, இல்லையா? கிருஷ்ணர் தான் யாருடைய சொத்து, தூய பக்தர்களுடைய சொத்து. அவங்க எல்லாம் தூய பக்தர்கள் கிருஷ்ணருடைய பாதத்துல வந்து தஞ்சம் எடுத்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாயா போனா கூட பரவாயில்ல, அவங்கள நம்மள கூட என்ன பண்ணுவாங்க, விடுதலை கொடுப்பாங்க. இந்த பிறப்பு இறப்பு சூழ்நிலையில இருந்து நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றார், இல்லையா? சோ மறுபடியும் இங்க ஒரு கோட்பாடு பாருங்க, மத் பக்த பூஜா அப்ய ஆதிக்கா அப்படின்னு சொல்றார். சோ நம்ம அவருடைய சேவையில ஈடுபடணும். அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பிரகலாத மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா தான் ஒருத்தர் மாத்திரம் பலன் அடையணும்னு நினைக்கவே இல்லை. இதெல்லாம் எதுக்கோசம் பண்றாரு, இந்த உலகத்துல இருக்க எல்லா விழுந்த ஆத்மாக்களுக்கோசம் வந்து பிரார்த்தனை பண்றாரு. கடவுளே நீங்க கருணையா இருந்து எல்லாரையும் விடுவீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ கடவுளுடைய கருணையால நம்மளால எல்லாம் முடியும்.
ஓகே, நம்ம வந்து என்ன பண்ணணும், அவருக்கு சேவை செய்யணும். அதுதான் ஒண்ணு. ஓகேங்களா? 43வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. नैवोद्विजे परसुरध्यया वैतरण्यात् त्वद्वीर्यकायन महामृतमग्नसिद्धः सोचे तदो विमुख सेतस इन्द्रियार्थ मायासुभाय परम् उद्वहतो विमूढान्. ஸோ கடவுளே இங்க வந்து சொல்றாரு, நீங்க வந்து பர்சனாலிட்டிஸ்ல இருக்கிறவங்கள, கிரேட் பர்சனாலிட்டியில இருக்கிறவங்க வந்து நீங்க தான் பெஸ்ட். நான் வந்து பயப்படல. இந்த பௌதீக உலகத்துல இருக்கிறேனேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு துளி கூட பயம் இல்லை. ஏன்னா நான் நித்தியமா உங்களுடைய நாம குண ரூப லீலையில வந்து மூழ்கி இருக்கிறேன். என்னுடைய அக்கறை எல்லாம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மூடர்களுக்கும் ராஸ்கல்ஸும் இருக்காங்க பாருங்க. அவங்க எப்படி இந்த பௌதிக உலகத்துல நான் வந்து இன்னும் சந்தோஷமா இருப்பேன், என் குடும்பத்தோட, என்னுடைய சமுதாயத்தோட, என்னோட நாட்டோட இருப்பேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கோசம் தான் வந்து நான் வந்து இதை வந்து வைக்கிறேன். அந்த விமூடர்களை வந்து நம்ம வந்து விடுவிக்கணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும். இந்த உலகம் வந்து துக்காலயம் அசாஸ்வதம், இது தற்காலிகமானது, கொடுமையானது. இது வந்து சுகாலயம் வந்து இல்ல அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்கோசம் தான் நான் இதை வந்து வருத்தப்படுறேன். என்னை பத்தி நான் கவலைப்படலன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிடுறார். ஓகேவா? சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடவுள் இங்க வந்து நம்மள தப்பு பண்ணா தண்டிக்கிறதுக்கு ஒருத்தர் வச்சிருக்காங்க. யாரு? துர்காதேவி. இந்த அசுரர்கள்லாம் வந்து என்ன தவறு செய்யறாங்களோ அதுக்கேத்த மாதிரி அவங்க தண்டனை கொடுப்பாங்க. அதனாலதான் அவங்க வந்து சிம்ம வாகனத்துல வந்திருக்காங்க. ரஜோகுணமும் ஆஹ் ரஜோகுணமும் தமோகுணம் இருக்கும் இல்லையா? ஸோ யாரெல்லாம் இங்க வந்து கஷ்டப்படுறாங்களோ, தவறுகள் பண்றாங்களோ அவங்க தண்டிக்கிறதுக்கு வந்து துர்காதேவி இருக்காங்க. ஸோ இந்த மேல் லோகத்துக்கும் கீழ் லோகத்துக்கும் நடுவுல வந்து ஒரு நதி இருக்கு. அந்த நதி பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வைத்தராணின்ற நதி. ஸோ நம்ம மேல ஆன்மீக லோகத்துக்கு போகணும்னா இந்த பௌதீக உலகத்தை விட்டுட்ட பிறகு அந்த நதியை கடந்து போகணும். இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கஷ்டமான செயல். ஓகேவா? கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றாரு, தெய்வீ ஏஷ குணமயி மம மாயா துரத்தையா. என்னுடைய யார் வந்து அவர்கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டாங்களோ அவர்கிட்ட வந்து திவ்யமான தெய்வீகமான சக்தி இருக்கு. அதனால இந்த 3 குணங்களை வந்து ஈஸியா கிராஸ் பண்ணிடலாம். துரத்தையா, இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாயை வந்து நம்மளால வந்து தனியா கடக்க முடியாது, போராடவே முடியாது. அதனால கடவுள்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஈஸியா கிராஸ் பண்ணிடலாம். ஆனா இந்த மூடர்கள் இருக்காங்கல்ல, விமுடாஸ், இதெல்லாம் உங்களுக்கு புரியவே புரியாது. ஓகேவா? சோ எப்பவுமே இந்த உலகத்துல இருந்துக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க. ஓகேவா? அவங்க வந்து நான் எப்படியாவது போராடி இங்க வந்து சந்தோஷமா இருக்கிறேன்னு நினைக்கிறேன். பட் ஆனா இங்க வந்து ரெண்டுமே இருக்கு, இரட்டிப்பு தன்மை இருக்கு இல்லையா? சோன்றதை அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஓகே, சோ இதெல்லாம் வந்து பிரகலாத மகாராஜா வந்து சொல்றாரு. இந்த இடத்துல வந்து இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால நீங்க கிருஷ்ண பக்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அதை விட்டுட்டு இங்க வாழணும்னு பிளான் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு. 44வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ये प्रयाणे देवमुनेस्व विमुक्तिकामा मौनं सरन्ति विजने न प्रार्थनिष्ठाः नैतान् विहाय कृपणान् विमुमुक्षये को ஞான்யம் துத் அஸ்ய சரணம் பிரமதோ அனுபஸ்யே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு பிரியமான நரசிம்ம தேவா, நான் பாக்குறேன், இங்க பாருங்க, இந்த செயின்ட்லி பர்சன்ஸ் இருக்காங்கல்ல, அந்த ரிஷிகள் முனிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தன்னை மாத்திரம் விடுவிச்சுக்கணும்னு சொல்லிட்டு அதுல மாத்திரம் காரிய குறியா இருக்கிறாங்க. பட் இந்த எல்லாத்தையும் போயிட்டு காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவங்க விருப்பம் இல்லை. தன்னை பாதுகாத்தனுக்கோசம் என்ன பண்றாங்க, இமாலயாலயும் காடுலயும் போயிட்டு தவம் பண்ணிட்டு இருக்காங்க. அமைதியான இடத்துல மௌன விரதம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த உலகத்துல இங்க இருக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற யாரையும் வந்து விடுவிக்கணும்னு நினைக்கிறதே இல்ல அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ இந்த கிருஷ்ண உணர்வு இல்லாம யாரும் உங்ககிட்ட வர முடியாதுன்றது எனக்கு தெரியும். நான் அதனால உங்ககிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறேன். இந்த மூடர்களை எல்லாரையும், முட்டாள்களையும், இந்த ராஸ்கல்ஸையும் வந்து உங்களுடைய தாமரை திருவடியில நீங்க ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை வைக்கிறார். ஓகேங்களா? ஓகே, சோ இந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லார் மேலயும் அன்பா இருக்கிறார் இல்லையா? பியோர் டிவோட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய துக்கத்தை பார்த்துட்டு அவங்க வந்து சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஓகே, நாராயண பர சர்வே நா கூட்டஸ் சன பீபயதி சர்வ
ஸ்வர்க ஸ்வர்க அபவர்கோ நரகேஷு அபி துல்லியார்த்த தர்ஷினக. ஸோ இந்த பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, நாராயணன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மாத்திரம் டிவோட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, எதை பார்த்தும் பயப்படவே மாட்டாங்க. அது நரகமா இருக்கட்டும், சொர்க்கமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்தர்கள் வந்து பயப்படவே மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை என்ன ஒண்ணு, கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும். அதுதான் அவங்களுடைய குறிக்கோளா இருக்கணும், குறிக்கோளா இருக்கும். அதை தான் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த கர்மிகள் வந்து பாத்தீங்கன்னா பலன் நோக்குகள் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா தவத்துல ஈடுபட்டு இருப்பாங்க இல்லையா. சோ பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய முன்னேற்றத்தையும் பார்ப்பாங்க. அபக்தர்கள் இருக்காங்கல்ல, பக்தர்கள் அல்லாதவர்களையும் வந்து அவங்களுக்கு வந்து கிருஷ்ண உணர்வை கொடுக்கணும்னு சொல்லிட்டு விருப்பப்படுவாங்க. ஓகேங்களா. ஓகே. சோ சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாரு, இந்த உலகத்துக்கு வந்து கிருஷ்ண யஜ்ஞத்தை கொடுத்தாரு. அதனால எல்லாரையும் இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாரையும் வந்து ஆஹ் திருப்பி கூட்டிட்டு போனோம், பேக் டு காடெட் இல்லையா. அந்த மனோபாவம் இருந்துச்சு இல்லையா. அதுதான் வந்து நம்மளுடைய ரியல் டார்கெட் ஆஃப் லைஃபாவும் இருக்கணும் அப்படின்றத இங்க சொல்றார். ஓகேவா. சோ மித்த யோகிகள் மாதிரி நம்ம இருக்கக்கூடாது, நான் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. நான் வந்து என்னவா இல்லைன்னு சொல்றாரு பாருங்க. நான் வந்து ஒரு மோனிஸ்டாவும் டிரான்ஸ்ஜெண்டரிஸ்டாவும் யாரு மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றார். ஓகே. கிருஷ்ண இயக்கம் எதுக்கு, எல்லாரையும் பேக் டு காடெட் எடுத்துட்டு போகணும். அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற பக்தர்கள் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு கதவை தட்டி தட்டி பகவத் கிருஷ்ணரை பத்தி கொடுக்குறாங்க, மகா மந்திரத்தை கொடுக்குறாங்க. பட் யோகிகள்லாம் வந்து இமாலயில போய் வாழ்ந்து தவம் பண்றாங்க. 45வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यन्मैथुनातिग्रहमेति सूहं हि तुच्छं कण्डुयनेन करयो इव दुःखदुःखहं त्रुपयन्ति नेह कृपणा बहु दुःखभाजः कण्डुदीवन् मनसिजं विषहे धीरः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து ஒருத்தன் வந்து அரிப்போ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணுவான், சொறிவான். சொரிஞ்சு சொரிஞ்சு அவனுக்கு என்ன ஆகும், சொரிஞ்சு அது வந்து சரியாகாது, அது ரத்தம் தான் வரும். அது மாதிரி இங்க இச்சை இருக்கு பாருங்க, இந்த காம இச்சை இருக்கிறவங்க வந்து அதை அனுபவிச்சு அனுபவிச்சு திருப்தி ஆகும்னு நினைக்கிறாங்க. பட் அது வந்து என்ன ஆகாது, கண்ட்ரோல்லையும் திருப்தி ஆகாது அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீக ஞானன்றதே ஒண்ணுமே இல்லாம இருக்காது. ஓகேங்களா. எப்படி வந்து நான் வந்து சந்தோஷமா இருக்கணும் அதை பத்தி தான் அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு கேட்டகரிஸ் ஆஃப் ஜனங்க இருக்காங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கிருப்பனாஸ். ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து கிரகமேத்திஸ். இங்க கிருப்பனாஸ்ன்னு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து எப்படி வந்து மூடர்கள். அவங்க வந்து பிராமணர்களுக்கு எதிர்மறையானவர்கள் வந்து இந்த கிருப்பனாஸ். அவங்களும் பாத்தீங்கன்னா தன்னை வந்து எப்படி வந்து திருப்தியா புலன் இன்பத்துல வந்து ஈடுபட்டு திருப்தியா வச்சணும்ன்றதான் பார்ப்பாங்க. ஆனா மூணாவதா ஒரு கேடரை சொல்றாங்க, தீரா. தீரா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலியான, எல்லா விதமான அவனுக்கு வரக்கூடிய ஆஹ் பிரச்சனைகளை வந்து திடமா இருப்பான். எதுலயும் வந்து மனசு தளராம இருப்பான். ஓகேங்களா. சோ இந்த உலகத்துல ஒருத்தன் வந்து கட்டுப்படுத்த வேண்டியது தன்னுடைய புலன்கள். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பால் உணர்வுகளை வந்து கண்ட்ரோல் படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க மேலை நாட்டுல வந்து போயிருக்கோம். அங்க வந்து இந்த ரெகுலரா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இப்பிகளுக்கு சொன்ன உடனே அவங்களும் அந்த வழியை மாத்திக்கிட்டாங்க. ஓகேவா. சோ ஓகே. அங்க வந்து நாங்க என்ன பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த தாத்தா சொத்து அப்பாக்கு அப்பா சொத்து பாட்டுன்னு வரும் இல்லையா, அந்த அவங்க எப்படி எல்லாம் வாழ்ந்தவங்க அந்த வசதியை நாங்க மாத்திக்க சொன்னாலும் அவங்க மாத்திக்கிறாங்க. பட் எதை விட்டு கொடுக்க மாட்டேறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க பால் உணர்வு இன்பத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டேறாங்க. அப்படிப்பட்ட ஜனங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட மனிதர்களை வந்து கிருப்பனாஸ், மைசர்ஸ் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. சோ இந்த உலகத்துல வந்து இந்த மனுஷன் பிறந்திருக்கான். இவனுடைய ரியல் கோல் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடவுளை அடையிறது.
இல்லையா? பட் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தவறான இன்பத்துக்கு பின்னாடி இருக்கிறாங்க. பிரகலாதன் வந்து சொல்றார், இந்த சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா தவறான விஷயத்துல நோக்கி போயிட்டு இருக்குது, பால் இன்ப விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்குதுன்றத சொல்றார். ஓகேவா? சோ இந்த ஆசைப்படுற வந்து முட்டாள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ அவன் என்ன பண்ணணும், இந்த விஷயத்துல இருந்து தன்னை தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடிய சந்தோஷத்தை வந்து அனுபவிச்ச யமுனாச்சாரியார் ஒருத்தரை பத்தி இங்க சொல்றாங்க. யமுனாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசன், ஒரு சிறந்த அரசன். அவர் வந்து இந்த பக்திக்கு வர்றதுக்கு முன்னாடி அவரும் காம இச்சையால ரொம்ப தூண்டப்பட்டு அந்த மாதிரி செயல்கள்ல வந்து ஈடுபட்டார். எப்ப வந்து பக்திக்கு வந்து ஒரு பக்தனா மாறினாரோ அப்ப வந்து அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, எனக்கு எப்பெல்லாம் வந்து இந்த பால் உணர்வு இச்சை வருதோ அப்போ வந்து என் மனசை நோக்கி, அந்த எண்ணத்தை நோக்கி நான் காரி உமிவேன் அப்படின்னு சொல்வார். ஸோ இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? எப்படி ஒருத்தன் வந்து கெட்டவரா இருந்து ஒரு பக்தனா ஆகி அவருக்கு அந்த எண்ணங்கள் வருது, மனசு வந்து சஞ்சலமானது இல்லையா? அந்த எண்ணங்கள்ல கூட நம்ம எப்படி ஸ்ரத்தையா வந்து பக்தி பண்ணலான்றத எங்க அம்மனாச்சாரியார் சொல்லி கொடுக்குறார். நான் அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. மௌன விரத ஸ்ருத தபோ அத்தியன ஸ்வதர்ம வியாக்யாரஹோ ஜப சமாதய ஆபவர்கியாக பிராய பரம் புருஷ தேது அஜிதேந்திரியாணாம் வார்த்தா பவந்தி உதனா வாத்ரு தாம்பிகானாம். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா 10 விதமான விஷயங்களை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஓகேவா? அது எப்படின்னா, நம்ம எப்படி மௌனமா இருக்குது, எப்படி பேசக்கூடாது, அப்புறம் நம்ம விரதங்களை சபதங்களை எடுத்து அதை வந்து ஃபாலோ பண்றது, அப்புறம் வந்து எப்படி வேதங்களை வந்து படிக்கிறது, தவங்கள், அதெல்லாம் வந்து நம்ம எப்படி பண்ணணும், ஒரு வர்ணாசிரம தர்மத்தை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லி இருக்குது. அதை போயிட்டு நம்ம வந்து தனியா ஒரு இடத்துல உட்காந்துட்டு மந்திரங்களை படிக்கிறதோ தவங்கள் பண்றதோ வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இருந்துட்டு இருக்கு. இந்த பல வகைகள் இருக்குது. இதெல்லாம் யார் பண்றாங்க? இதை வந்து ப்ரொஃபஷனல் ப்ராக்டிஸ் இல்லையா? அவங்க வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கோசம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்க தன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்தினாங்கன்ற கேள்வி இருக்கு இல்ல, இல்லையா? அவங்க எல்லாம் பண்ணாம தன்மையில வந்து இந்த விஷயத்த வந்து நான் இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு தவறான அகங்காரத்தோட இருக்கிறாங்க. அவங்க வந்து எப்பவுமே வந்து அதுல வந்து சக்சஸ் அடைஞ்சதே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? தன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்த தெரியாம அவங்க வந்து அதுல வந்து வெற்றி காணதே இல்லைன்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்படி யார் ஒருத்தன் வந்து கலங்கமற்ற பக்தியை பண்ணானோ அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிதானவன். அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிருக்கிறான். அவன் தனக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய உறவை வந்து புதுப்பிச்சிட்டு இருக்கிறான். அப்ப வந்து அந்த பக்தி வந்த உடனே அந்த இருதயத்துல இருக்கக்கூடிய தேவையில்லாத அனர்த்தங்களை வந்து எடுத்துடுறான். எப்படி ஒரு விவசாயி வந்து விளைச்சலை பண்ணும்போது அவன் வந்து அங்க புல்லு பூண்டு எல்லாம் வரும், அதை வந்து தேவையில்லாத வீட்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, களைகளை வந்து எடுத்துடுவான் விவசாயி. அது மாதிரி பக்தன் ஆனவன் தன்னுடைய இருக்கக்கூடிய அனர்த்தங்கள் எல்லாத்தையும் எடுத்துடுறான். அவன் தான் வந்து ஆஹ் வந்து வெற்றி அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 10 விரதங்களை அனுஷ்டிக்கிறத விட நீ சிம்பிளா என்ன பண்ணு, பக்திய பண்ணு. அது ரொம்ப சுலபம். அதை வந்து நீ வெற்றி அடைவேன்னு சொல்றார். நீ மௌனமா இருன்னு சொல்றாங்களா, நீ மௌனத்தை எதுக்கு யூஸ் பண்ணு, தேவையில்லாத வேர்த்தைய வந்து பேசாத. உன் நாக்க வந்து பக்தி சம்பந்தப்பட்டமான விஷயத்துக்கு மாத்திரம் யூஸ் பண்ணுன்னு சொல்றார். ஓகே, அங்க சொன்ன 10 விஷயங்களை இங்க சொல்றார் பாருங்க. அமைதியா இரு, தேவையில்லாத முட்டாள்தனமா பேசாத பேசாத, அந்த இடத்துல வந்து அமைதியா இருக்கு. ஓகேவா? சோ எப்படி தவளை வந்து கத்திட்டே இருக்கும் இல்லையா, அது மாதிரி நீ கத்தாத அப்படின்னு சொல்றார். ரூப கோசாமி நமக்கு சொல்றார், வாச்சா வேகம் மனசோன்னு சொல்லிட்டு எல்லா புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ண நீ கத்துக்கோ. அப்ப வந்து என்ன ஆகுது, முட்டாள்தனமா பேச வேண்டிய அவசியமே இருக்காது. பேசணும்னு ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சா அப்ப வந்து நீ என்ன பண்ணு, சாஸ்திரத்தை பத்தி பேசு, கிருஷ்ணருடைய புகழை பத்தி நீ பேசுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அப்புறம் வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றார், நித்தியமும் நீ என்ன பண்ணு, கீர்த்தனேய சதாஹரிஹி 24 மணி நேரம் நீ பண்ணுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ இந்த தேவையில்லாம இந்த 10 விதமான ப்ராசஸ நீ பண்ணணும்ன்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்சிஸ்ட் பண்றார். ஓகேவா?
இங்க ஒரு விஷயத்தை வந்து பிரகலாதர் சொல்றார். அச்சீந்திரேக தோஸ் ஹூ கனாட் கான்கொயர் த சென்சர். யார் ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணலையோ அவனை தான் வந்து அச்சீந்திரேயகன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ நம்ம புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து கான்கொயர் பண்ணணும். சர்வோபாதி வினிர் முக்தாம் தத் பரத்வேன நிர்மலம். பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய புலன்களை கண்ட்ரோல் பண்றாரு, அதனால பௌதீக விஷயத்துல கலங்கத்துல இருந்து வெளியே வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எதனால? மகா மந்திரத்தை வந்து உச்சாடம் பண்றதுனால. அப்புறம் இங்க இன்னொரு ஒரு விஷயத்த வந்து இன்சிஸ்ட் பண்றாரு. நம்ம வந்து போயிட்டு தனியா ஒரு இடத்துல உட்காந்துட்டு நானும் ஹரிதாஸ் தாக்கூர் ஆறேன் அதை வந்து இமிட்டேட் பண்ணாத. ஓகேவா? அதையும் சொல்றார். எதை பண்ணணும் சொல்றாரு, எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றார். ஓகேவா? இந்த ப்ராசஸ வந்து கண்டம் பண்றார் யாரு? பிரகலாத மகாராஜா. ஓகேவா? ஓகே. ஸோ நம்ம சங்கத்துல இருக்கணும். ஒருத்தனுக்கு வந்து முக்தி அடையணும்னு நினைக்கிறேன். ஒன் நாட் அட்டைன் லிபரேஷன் பை சிம்பிளி பை ஃபால்ஸ் ப்ரைடு. தவறான அகங்காரத்தை வச்சுட்டு நம்மளால முக்தி அடைய முடியாது. நம்ம என்ன பண்ணணும்? பக்தி சேவை கடவுளுக்கு பண்ணணும் இல்லையா? அது இல்லாம நமக்கு முக்தி கிடைக்காதுன்றதே சொல்றார். ஸோ நம்மளுடைய பிஸ்னஸ் என்ன இருக்கணும்? நம்மளோட நாம ஜபம் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய பிஸ்னஸா இருக்கணும்னு சொல்றார். ஓகேவா? 47வது படிங்க மாதாஜி. हरे कृष्ण। रूपे इमे सत् असदि दववेद सृष्टे बीजांगुराव इवना सान्यत् अरूपकस्य युक्ता समक्षम उभयत्र विसशन्ते त्वां योहेने वहिनीम् इव दारुषु न्यान्यत् स्यात्। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பிரகலாத மகாராஜா சொல்றாரு, அங்கீகரிக்கப்பட்டிருந்த வேதங்கள்ல இருந்து என்ன தெரியுதுன்னு, நீங்க தான் காரணம் விளைவு, காஸ் அண்ட் எஃபெக்ட். இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணது உங்களுடைய சக்தினால தான் அப்படின்னு சொல்றார். எப்படி ஒரு கட்டைக்குள்ள நெருப்பு இருக்கு இல்லையா, அது மாதிரிதான் நீங்க படைச்சிருக்கீங்க, பட் நீங்க எல்லாத்துலயும் இருந்து விலகி இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகேங்களா? நீங்க தான் வந்து பீஜம் அப்படின்றத இங்க சொல்றார். ஓகேங்களா? ஸோ அதை வந்து ஒரு பக்தன் வந்து புரிஞ்சுக்கணும். அவர் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம் புரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன பண்ணணும்? தூய பக்தி பண்ணணும். சும்மா ஷோ கேஸ் மாதிரி பண்ணக்கூடாது, ஷோ பாட்டில் மாதிரி எக்ஸிபிஷன் பண்ணக்கூடாது, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். 48வது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. वायुर्अग्निर्अवनिर्वियत् अम्बुमात्राः प्राणेन्द्रियाणि हृदयं चित् अनुग्रहश्च सर्वं त्वम् एव सगुणा विगुणश्च भूमन् न्यान्यत्वत् अस्ति अभिमानो वससा निरुक्तम्। முழுமுதற் கடவுளே, நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது எல்லாமே நீங்க தான். ஓகேவா? அதை உணரக்கூடிய புலன்கள் இருக்கு இல்லையா, அதுவும் நீங்க தான் இருக்கீங்க. அப்புறம் மனம், அப்புறம் வந்து புத்தி, அகங்காரம், இது எல்லாமே நீங்க தான் இருக்கீங்க. சூட்சும உடம்பு, ஸ்தூல உடம்பு, எல்லாமே நீங்க தான் இருக்கீங்க. நீங்க எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்கீங்கன்றத சொல்றார். நீங்க இல்லாம எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றார். சர்வம் கல்வ இதம் பிரம்ம. நீங்க தான் பிரம்மனா எல்லாமா இருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து நீங்க இல்லாத இடமும் இல்லை, எல்லா இடத்துலயும் நீங்க இருக்கீங்க, எல்லாமும் நீங்க தான் இருக்கீங்க. ஓகே. பட் நீங்க என்னவா இருக்கீங்க? ஐம் நாட் விசிபிள் எவ்ரிவேர். நம்மளால வந்து அவரை பார்க்க முடியல, பட் அவரை வந்து எல்லா விஷயத்திலும் நம்மளால பார்க்க முடியல. ஓகே. யாருக்கு தெரிவாரு அவரு? பக்தி பண்றவங்களுக்கு மாத்திரம்தான் தெரிவாரு. தத்ர திஷ்தாம் நாரத எத்ர காயந்தி மத் பக்தக. பக்தர்களுக்கு மாத்திரம்தான் அவரை வந்து காண்பிப்பாரு. அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. नैते गुणान गुणिनो मगत् आदयो ये सर्वे मन प्रकृत्य हैवेव मर्त्याः आदि अन्धवत् उरुगाय विदन्ति त्वाम् एवं विमृश्य सूर्यो विरमन्ति शब्दात्। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. கடவுளே, உங்களை வந்து எங்களால வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நாங்க வந்து பாத்தீங்கன்னா கட்டுண்ட ஆத்மாக்கள். ஓகேவா? நாங்க இந்த 3 குணங்களுக்கு வந்து தாக்கப்பட்டிருக்கோம். எங்களோட உடம்பு வந்து பஞ்சபூதங்களானது. மனசு, இந்த தேவர்களோ யாருமே உங்களால வந்து புரிஞ்சுக்க முடியாது. எப்படி? நீங்க தான் இந்த எல்லாத்துக்கும் வந்து முழு முதற் காரணம். ன்றதை எங்களால புரிஞ்சுக்க முடியாது.
பட் ஏன் உங்க மேல பக்தி பண்றவன் இருக்கான் இல்லையா, பக்தி பண்ணி அட்வான்ஸ்டு டிவோட்டியா இருக்கான் இல்லையா, அவன் தான் வந்து எல்லாத்தையும் வந்து புரிஞ்சுப்பான். இன்ஸ்டீட் தே எங்கேஜ் தெம்செல்ஸ் இன் த ப்ராக்டிக்கல் டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா. ஸோ உங்களுக்கு நல்லா புரிஞ்ச ஒரு தூய பக்தன் தான் வந்து இந்த பக்தி சேவையில வந்து தன்னை வந்து இன்வால்வ் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. நம்ம எல்லாம் வந்து 3 குணங்களுக்கு உட்பட்டு இருக்கிறோம் இல்லையா. உங்களை எங்களால புரிஞ்சுக்க முடியாது, ஒருத்தர் தான் தூய பக்தர் தான் உங்களை வந்து புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றார். ஸோ நம்ம அவரை புரிஞ்சுக்கணும்னாலும் நம்மள வந்து பக்தி பண்றதுக்கு பிரயத்தனம் பண்ணணும். அந்த 10 விஷயங்கள் தேவையில்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ ஸோ இந்த ஆராதிதோ யாதி ஹரிஷ் தபஸ் தத் கிம். ஒருத்தன் வந்து உங்களை புரிஞ்சுக்கணும்னா பக்தி சேவை பண்ணணும். அதை விட்டுட்டு வேற தான தவங்கள் எதையுமே பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி பண்ணா கூட அது வந்து அதனால புரிஞ்சுக்க முடியாது, அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இங்க டேக் ஹோம் மெசேஜ் என்ன, பக்தி பண்ணுன்னு சொல்றாரு. மாதாஜி அடுத்தது பாசிங்க. தத்தே அர்த்தத்தம நமஸ்துதி கர்ம பூஜாஹ கர்ம ஸ்மிருதி சரணயோ ஸ்ரவணம் ததாயாம் சம்சோயோ த்வி வினேதிஷம் அங்கயா கிம் பக்திம் ஜன கிரமஹம்ச கதௌ லபதே. ஹரே கிருஷ்ணா. ஸோ முழு முதற் கடவுளே, நான் வந்து உங்களுக்கு வந்து பிரார்த்தனையை செலவிக்கிறேன். நீங்க வந்து எவ்வளவு அளவுக்கு உயர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே வந்து சிறந்தவர்களால வந்து உங்களை வந்து போற்றி புகழ்ந்து வணங்குறாங்க. அப்படியாப்பட்டவருக்கு வந்து என்னுடைய பணிவான நமஸ்காரத்தை தெரிவிக்கிறேன். உங்களை வந்து பக்தி பண்ணணும்னா 6 விஷயங்கள் வேணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இங்க ஒன்று சொல்றாரு பாருங்க, ஆஃபரிங் ப்ரேயர்ஸ், உங்களுக்கு வந்து பிரார்த்தனை செலுத்தணும். அப்புறம் வந்து 2வது விஷயம், என்னெல்லாம் செயல்கள் செய்யறோமோ அதனுடைய பலன்களை வந்து அவருக்கு கொடுக்கணும். 3வது வந்து அவரை வழிபடணும், வர்ஷிப்பிங் யூ. ஓகே. 4வது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கோசம் நாங்க வேலை செய்யணும், ஒர்க்கிங் ஆன் பிஹாஃப் ஆஃப் யூ. 5வது பாத்தீங்கன்னா எப்பவுமே உங்களுடைய தாமரை திருவடியை வந்து நாங்க நினைச்சிட்டே இருக்கணும். 6வது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய புகழை வந்து நாங்க எப்பவுமே கேட்டுட்டே இருக்கணும். அப்படி ஹரே கிருஷ்ணா. அப்படி பண்ணிட்டு இருக்கோம் வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து பரமாம்சர்கள் பண்ணக்கூடிய நிலைகள் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா. பரமாம்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவரை வந்து நினைச்சிட்டே இருக்காங்க. ஸோ இப்படி நம்ம பக்தி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய கருணையால, ஓகே, ஒன்லி பை த கிரேஸ் நம்மளும் வந்து பரமபுருஷ பகவானை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். இந்த ப்ராசஸ்க்கு தான் வந்து பக்தின்னு பேரு. நம்ம பக்தி இல்லாம நான் வெறும் வேதங்கள்லாம் படிக்கிறேன்னா, நான் முழு முதற் கடவுள் உண்மையை புரிஞ்சுக்கிறேன்னா அதெல்லாம் வந்து பண்ணவே முடியாது. ஓகேவா. நம்மளால பண்ணிக்க முடியாது. ஸோ பக்தியினுடைய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரமாம்சர் அந்த நிலையை வந்து நம்ம அடையணும்னா பக்தி பண்ணணும். இந்த ஞானிகள் கர்மிகள் பண்ற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது, நம்ம பக்தி யோகம் பண்ணணும். அதுதான் வந்து ஈஸி. ஓகேவா. ஸோ பண்ண நம்ம கண்டிப்பா பேக் டு காட் ஹெட்னு சொல்லிட்டு இங்க சொல்றார். ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 51. இப்போ வந்து இவ்வளோ நேரம் ஃபர்ஸ்ட் வந்து நாரதர் சொல்லுவார், ஓகே நீ போய் பிரார்த்தனை பண்ணுப்பான்னு சொல்லிட்டு. பிரம்மாவும் சொல்லுவார், நீ குட்டி பையன், நீ இப்போ உனக்கோசம் தான் இந்த அவதாரம் எடுத்தது. இந்த உருவத்தை பார்த்து லக்ஷ்மி தேவி எல்லாம் பயப்படுவாங்க. ஸோ பிரகலாதர் பார்த்தீங்கன்னா 9வது ஸ்லோகத்திலேருந்து 50வது ஸ்லோகம் வரை தன்னுடைய பிரார்த்தனையை வச்சார். இப்போ வந்து நாரதர் முனி வந்து பேசுவார். ஒரு 4 ஸ்லோகம் தான் இருக்கு, முடிஞ்சிடும். ஓகேங்களா. இந்த அத்தியாயம் 9வது அத்தியாயம் இன்னைக்கு முடிஞ்சிடுது. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. श्रीनारद उवाच एतावत् वर्णित गुणो भक्त्या भक्तेन निर्गुणः प्रह्लादं प्रणदम प्रीतो यदा मन्युर् अभाषत. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நாரதர் வந்து பேசுறாரு. ஏன்னா நரசிம்மர் இருக்காரு இல்லையா, இவ்வளவு நேரம் கோபமா இருந்தார். ஓகேவா. இந்த குட்டி பையன் பிரகலாத வந்து ஸ்துதி பாடவே அவர் வந்து அவருடைய கோவம் எல்லாம் போயிடுச்சு. ஸோ இப்போ சாந்தமா இருக்காரு. அதனால இப்போ வந்து நாரதர் வந்து ரொம்ப சந்தோஷமாகறார். ஓகேவா. நீங்க வந்து கடவுள் வந்து எப்படியாப்பட்ட குணம் கொண்டவர், நிர்குணம். 3 குணங்களால அவர் வந்து தாக்கப்படாதவர் இல்லையா. அவர் வந்து பாத்தீங்கன்னா மாயாவதிகள் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் பரிபூர்ணமான உண்மை, நிர்குணா இல்ல நிர் அகாரான்னு சொல்றாங்க. ஸோ நிர்குணான்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, யார் வந்து ஒரு பௌதீக தன்மைகள் இல்லாதவரை தான் வந்து நிர்குணா.
அப்படியாப்பட்டவர் தான் பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? அப்படியாப்பட்ட பகவான் வந்து பாத்தீங்கன்னா பிரகலாதனுடைய ஸ்துதினால தன்னோட கோவத்தை விட்டுட்டாரு. இப்ப பகவான் பேச ஆரம்பிக்கிறார். படிங்க மாதாஜி. हरे कृष्ण। श्री भगवान उवाच प्रहलाद पत्र पत्रं ते प्रीतोऽहं दे श्रोतम वरं वृणुष्वा प्रिमदां कामपूरो अस्मि अहं निर्ना। இப்ப வந்து முழு முதற் கடவுள் பேசுறாரு. எனக்கு இனியவனான பிரகலாதனே, நீ ரொம்ப ஜென்டில்பா. நீ இந்த அசுர குலத்துல பிறந்திருந்தாலும் நீ தான் பெஸ்ட். உனக்கு எல்லா விதமான மங்களமும் உனக்கு உண்டாகட்டும். நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் உன்கிட்ட அப்படின்னு சொல்றார். ஆஹ் நீ வந்து என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு கேக்குறா. ஓகேவா? உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளுன்னு கேக்குறாரு. ஏன்னா பகவான் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பக்தர்களுக்கு பிரியமானவன். அதனால அவர் என்ன சொல்றோம், பக்த வத்சலான் அப்படின்னு சொல்றோம். ஓகே, நீ என்ன கேட்டாலும் நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஓகே, சோ நீ வந்து என்னுடைய பக்தன் இல்லையா? அதனால நீ என்ன வரம் கேட்டாலும் நான் உனக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்புறம் வந்து ஆஹ் தசிஃபி நம்ம யார் ஒருத்தர் வந்து கடவுளை அப்ரோச் பண்றோமோ, கடவுள் வந்து நம்மள வந்து ஆசீர்வாதத்திற்கு அவர் ரெடியா இருக்கிறார். நம்ம போறதுக்கு ரெடியா இருக்கணுமான்னு தான் ஒரு கேள்வி இல்லையா? சோ யஷ்யா பிரசாதோ பகவத் பிரசாதோ, இதுதான் விஸ்வநாத் சக்கரவர்த்தி சொல்லியிருக்கார் இல்லையா? யார் ஒருத்தர் வந்து தன்னுடைய ஆன்மீக குருவை வந்து திருப்தி படுத்துறாரோ அவங்கள வந்து ஆசீர்வாதம் பண்றதுக்கு வந்து கடவுள் வந்து ரெடியா இருக்காரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பிரகலாத வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து என்னோட ஆன்மீக குருக்கு வந்து சேவை செய்யணும்னு சொன்னார். அப்புறமா தான் உங்களுக்குன்னு சொன்னார் இல்லையா? அதனால பகவான் நரசிம்மர் வந்து திருப்தி அடைஞ்சு அவருக்கு வந்து வரம் கொடுக்கறதுக்கு வந்திருக்கார். 53வது ஸ்லோகம் படிங்க பாத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிங்க. மாம் அப்ரணீத ஆயுஷ்மன் தர்ஷனம் துர்லபம் ஹி மே திருஷ்ட்வா மாம் ந புனர்ஜந்துர் ஆத்மானம் தப்தும் அர்ஹதி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன அன்பான பிரகலாதா, நீ வந்து தீர்க்காயுசுடன் நீண்ட நாட்கள் வந்து உயிரோட இருக்கட்டும், வாழுன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்றார். அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வந்து யாராலும் புரிஞ்சுக்க முடியாது, உணரவும் முடியாது. எப்போ என்னை வந்து ப்ளீஸ் பண்ணணும், என்னை வந்து தயவு பண்ணணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? என்னை தயவு பண்ணாம என்னை வந்து யாராலும் புரிஞ்சுக்க முடியாது. நீ வந்து என்ன ப்ளீஸ் பண்ணி ஸ்துதி பண்ணியிருக்க, அதனால உனக்கு வந்து என்ன புரிஞ்சுக்கக்கூடிய நிலையை உனக்கு கொடுத்துருக்கேன். அப்படி யாராவது பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னோட திருப்திக்கோசம் யாராவது வந்து செஞ்சாங்கன்னா அது புலவல்ல தான் முடியும்னு அப்படின்னு சொல்றார் இல்லையா? ஒரு பக்தன்ற வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையும் கடவுளை திருப்தி பண்றதுக்கோசம் தன் செயல்களை செய்யணும். ஓகேங்களா? அவனுடைய முயற்சியை பார்த்துட்டு கடவுளே வந்து அருள் கூறுவாருன்றதை இந்த இடத்துல சொல்றார். ஓகே, அதனால வந்து அவன் புலம்ப தேவையில்லை இந்த பௌதிக விஷயத்துக்கோசம்னு சொல்றார். மாதாஜி. 54 பிரணந்தி அதமாம் தீரா சர்வ பாவேன சாதவக ஸ்ரேயஸ்காமா மகா பாக சர்வாசாம் ஆசிஷாம் பதிம். ஹரே கிருஷ்ணா. சோ என் அன்பான பிரகலாதனே, நீ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டசாலி. நீ ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, என்கிட்ட இருந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கோ. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப வந்து ஞானம் உள்ளவர்களும் அப்புறம் உயர்ந்த நிலையில இருக்கவங்களும் பக்தியில இதெல்லாம் ஓகே, ஞானம் வேதங்கள்லாம் படிச்சு பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான வழியில வந்து என்னை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஓகேவா? பட் நான் ஒருத்தன் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற முடியும். என்னை விட்டு யாராலும் அவங்களுடைய ஆசைகளை வந்து நிறைவேற்ற முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஐ ஆம் த ஒன்லி பர்சன் ஹூ கேன் ஃபுல்ஃபில் ஆல் த டிசையர்ஸ் ஆஃப் எவ்ரி ஒன். யாருக்கு என்ன ஆசை இருந்தாலும் அந்த ஆசையை வந்து சாங்ஷன் பண்றவர் வந்து யாரு? பகவான் இல்லையா? அதை வந்து நீ தெரிஞ்சுக்கோப்பான்னு சொல்றார். ஓகேவா? இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தீர சர்வ பாவேன அப்படின்னா பாத்தீங்கன்னா டு நாட் மீன் இன் விச் எவர் வே யூ லைக். நீ எப்படி நினைக்கிறோ அப்படியெல்லாம் வந்து யாரால முடியாது. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நினைச்சாதான் அதை வந்து முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இங்க இருக்கு பாருங்க, தீர சர்வ பாவேன சத்வகா. அவங்கவுங்க நினைச்ச மாதிரி நடக்காது, கடவுள் நினைச்சா அதை பண்ணி கொடுப்பாரு. பாவக அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம 9 நிலைகள் ஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா? கிருஷ்ண பிரேம நிலைக்கு முன்னாடி இது பாவ
இல்லையா? அந்த ஸ்டேஜை வந்து சொல்றா இந்த பாவ சர்வ பாவ. ஓகேவா? ஸோ அப்போ வந்து கடவுளை வந்து நம்ம அன்பு பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த அன்பு வந்து எப்படி ஆரம்பிக்கணும்னா, நம்ம பிரைமரி ரசா சொல்றோம் இல்லைங்களா? தாசிய, சாக்கிய, வாத்சல்ய, மாதுரிய, சாந்த, இது ஏதாவது ஒண்ணுல ஆரம்பிச்சுட்டு நம்ம பாவா ஸ்டேஜுக்கு போயிட்டு அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய ஹையஸ்ட் ஸ்டேஜ் பியோர் லவ் இல்லையா? அது கிருஷ்ண பிரேமை. அதுல போய் கொண்டு போய் முடியும். கிருஷ்ண இதுல நம்ம இந்த பக்தி சேவையில ஈடுபட்டுட்டு நம்ம கடவுள் மேல பக்தி பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய மெயின் பிசினஸ் அவருக்கு அன்பு செலுத்துறது இல்லையா? அந்த உயர்ந்த தளத்துக்கு வந்து அவர் வந்து நம்மளை கூட்டிட்டு போவார். எப்படி பிரகலாதனுக்கு கொடுத்தாரோ அந்த நிலைமையை வந்து நமக்கு கொடுப்பார். இப்ப லாஸ்ட் ஸ்லோகம் நாரதர் பேசுறார், அதை படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. श्रीनारद उवाच एवं प्रलोभ्यमानो अभिवैरैर्लोक लोकप्लवोनैः एकान्तिक्वाद् भगवती नैच्छत्तान् असुरोत्तमः. ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டத்தில் பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பை கொண்ட 9ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ நாரத முனி சொல்றாரு, பிரகலாதா நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா அசுர குலத்திலே வந்து பெஸ்ட், நீ தான் சிறந்தவன். ஓகேவா? இந்த அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க, நான் வந்து எவ்வளவு அளவுக்கு இந்த பௌதிக உலகத்துல வந்து சந்தோஷமா இருப்பேன்னு நினைப்பாங்க. அந்த குடும்பத்துல பிறந்த நீ சிறந்த பக்தனா இருந்த. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ பண்ண சேவையில வந்து முழுமுதற் கடவுள் வந்து திருப்தி அடைஞ்சு உனக்கு எல்லா விதமான வரங்களை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்ற. பட் நீ வந்து பார்த்தீங்கன்னா கலங்கமற்ற பக்தி தொண்ட எடுத்துக்கிட்ட. நீ வந்து எதை பின்னாடி இல்ல, புலன் இன்பத்து விஷயத்துக்கு பின்னாடி இல்ல. சோ இதுங்க வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தூய பக்தர்கள் பிரகலாத மகாராஜா ஆகட்டும், தூர்வ மகாராஜா ஆகட்டும், இவங்க 2 பேரும் என்ன பண்ணாங்க, பௌதிக விஷயத்துக்கு மேல வந்து ஆசைப்படல. துருவா கூட என்ன பண்றாரு, நான் வந்து அச்சச்சோ கண்ணாடி தூசுக்கு வந்து கண்ணாடி துண்டுக்கு ஆசைப்பட்டுட்டேனே, நிஜமான வைரம் வந்து பகவான் கிருஷ்ணர் மகாவிஷ்ணு வந்திருக்காரு, நாராயணன் வந்திருக்காரு, நான் அதை விட்டுட்டு இந்த ராஜ்யத்தை கேட்டுட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து மன வருத்தப்படுறார் இல்லையா? சோ அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். ஓகே, என்ன சொல்றாரு, நாதனம் நாஜனம் நா சுந்தரிம் கவிதாம் வா ஜெகதீஷ காமையே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்திர் அகை துகி தவி. அதாவது எனக்கு வந்து எந்த ஒரு செல்வங்களும் வேண்டாம், ஐஸ்வர்யங்களும் வேண்டாம், என்னோட மக்கள் வேண்டாம், அழகான பெண்கள் வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம். நான் எப்பவுமே என்ன வேணும், உங்களை வந்து உங்களுக்கு வந்து சேவை செய்யறதுல வந்து என்னை வந்து ஈடுபடுத்திக்கணுங்க அப்படின்னு சொல்றேன். மை டிசையர் இஸ் டு சர்வ் ஒன்லி யூ. என்னை வந்து எதுல ஈடுபடுத்துங்க, உங்களுடைய சேவகனுக்கு சேவகனுடைய சேவையில ஈடுபடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். இதுதான் ஒரு தூய பக்தர்களுடைய மனோநிலை இல்லையா? யாருமே வந்து பௌதிக விஷயத்தை எடுத்துக்கல. இருந்தாலும் கடவுள் என்ன பண்ணாரு, நீண்ட ஆயுள் கொடுத்தாங்க, ராஜ்யத்தை கொடுத்தாங்க, எல்லா வளங்களையும் கொடுத்தாரு பகவான் கிருஷ்ணர் இல்லையா? சோ துருவானுக்கும் சரி பிரகலாதுக்கும் சரி. சோ இன்னைக்கு நரசிம்ம அவதாரமான அவர் வந்து எடுத்தாரு, அவரை வந்து சாந்தப்படுத்தின இந்த பிரகலாத ஸ்துதியை நம்மளும் பண்ணியிருக்கணும். நம்ம பக்தியில இருக்கக்கூடிய விக்னங்கள் எல்லாம் விலக்கி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய விக்னங்களை விலக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம வந்து நரசிம்மரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பிரகலாத மகாராஜனுடைய ஆசீர்வாதம் வேண்டிக்கலாம். ஓகேங்களா? இங்க வந்து பிரபுபாதா தன்னுடைய 7வது காண்டோல 9வது அத்தியாயத்தம் வந்து இங்க முடிக்கிறார். பிரகலாதா பாசிஃபைஸ் லார்ட் நரசிம்ம தேவா வித் பிரேயர்ஸ். உங்களுக்கு வந்து நன்றி. வாஞ்சா கல்பதருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க என் பண்ணிக்கிறேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இந்த